श्यामा काचन चंद्रिका त्रिभुवने पुण्यात्मनामानने सीमा शून्य कवित्स्वर्षजननी याः कापि कादम्बिनी महारारति मनोविमोहन विधौ काचित्तमः कन्दडी काहमाक्ष्याः करुणा कटाक्षदगरी कामायवे कल्पतां शारदा शारदां भोजवदना वदनाम्बुजे सर्वदा सर्वदा अस्माकं सन्निधिं सन्निधिं क्रियात् श्रुतिस्मृतिपुराणानाम् आलयं करुणालयं नमामि भगवत्पादशङ्करं लोकशङ्करं सदाशिवसमारम्भाम् शङ्कराचार्यमध्यमाम् अस्मदाचार्यपर्यन्तं वन्दे गुरुपरम्पराम् अपारकरुणासिन्धुं ज्ञानदं शान्तरूपिणं श्रीचन्द्रशेखरगुरुं प्रणमामि मुदान्वहं यदीयान् विचिन्ता सुकूता च वाणी यदीयं स्वरूपं सदा ध्यानयोग्यम् तमेवेन्दु चूडाख्य दिव्यावतारं मनोवाक् शरीरैः गुरुश्रेष्ठमीडे सदात्मध्याननिरतं विषयेभ्यः पराङ्मुखं नौमि शास्त्रेषु निष्णातं चन्द्रशेखरभारतीं दोहोर्भिर्युक्ता चतुर्भिः स्फटिकमणिमयीं अक्षमालां दधाना हस्तेनैकेन पद्मं सितमपि च शुकं पुस्तकं च परेण भासा कुन्देन्दुशङ्खस्फटिकमणिनिभा भासमाना असमाना सा मे वाग्देव तेयं निवसतु वदने सर्वदा सुप्रसन्ना पूजन्तं राम रामेति मधुरं मधुराक्षरम् आरुह्य कविता शाखा वन्दे वाल्मीकिकोकिलं वाल्मीकेः मुनिसिंहस्य कवितावनचारिणः शृण्वन् रामकथानादं मोहयाति परां गतिं यः पिबन् सततं रामचरितामृतसागरम् अतृप्तः तं मुनिं वन्दे प्राह चेतसमकल्मषम् आञ्जनेयमतिपाटलाननम् काञ्चनाद्रिकमनीय विग्रहं पारिजात तरुमूलवासिनं भावयामि भवमाननन्दनं वैदेही सहितं सुरद्रुमतले हैहि मे महामण्डपे मध्ये पुष्पकमासने मणिमये वीणासने सुस्थितं अग्रे वाचयति प्रभञ्जनसुते तत्त्वं मुनिभ्यः परम् याः ख्यान्तं भरगादिभिः परिवृतं रामं भजे श्यामणं नमोऽस्तु रामाय स लक्ष्मणाय देवी च तस्यै जनकात्मजायै नमोऽस्तु रुद्रेन्द्रयमानिरेभ्यः नमोऽस्तु चन्द्रार्कमुरुद्गिणेभ्यः पीताम्बरं करविराजितशङ्खचक्रकौमोदकी सरसिजम् करुणासमुद्रं राधासहायम् अतिसुन्दरमन्दहासं वाहातालयेशमनिशं कृति भावयामि तत्ते प्रत्यग्रधाराधरललितकलायावलीकेरिकारं लावण्यस्यैकसारं सुकृतिजनदृशां पूर्णपुण्यावतारं लक्ष्मी निःशङ्कलीलानिलयनम् अमृतस्यन्दसन्दोहनं तस्यञ्च सञ्चिन्तकानां वपुः अनुकदये मारुतागाननाथ श्रुतिस्मृतिपुराणोक्तधर्मघोषणनिस्तुलं भक्तवात्सल्यजलधिं पूर्णानुग्रहकारिणम् उपन्यासमहारत्नम् अज्ञातकटुभाषणम् अनन्तरामयोगीन्द्रं मद्गुरुं श्रेयसे भजे मूहुकं करोति वाचालं पङ्गुं लङ्घयते गिरिं यत्कृपा तमहं वन्दे
परमानन्दमाधवं भक्तवात्सल्यजगधेः परमानन्दरूपिणः अस्मदाचार्यराजस्य प्रपन्नोऽस्मि पदाम्बुजं त्र्यम्बकपुराधीशं गणाधिपसमन्वितं गजारूढमहं वन्दे शास्तारं कुलदैवतं विराजन्तं त्रिनयने वल्लीसेनापतिं प्रभुं वाञ्छितार्थप्रदं वन्दे षण्मुखं कुलदैवतं बुद्धिर्बलं यशोधैर्यं निर्भयत्वमनोगता अजाड्यं वाक्पटुत्वञ्च हनुमत्स्मरणात् அஞ்சிலே ஒன்று பெற்றான் அஞ்சிலே ஒன்றை அஞ்சிலே ஒன்றாராக ஆஹாரியர்க்காக ஏகி அஞ்சிலே ஒன்று பெற்ற அணங்கை கண்டு அயலாரூரில் அஞ்சிலே ஒன்றை வைத்தான் அவன் நம்மை அடித்து காப்பான் ஊகோ நெறிச்சுவர் வைத்து கண்டு துண்ணாட்டே உரோமம் மேய்ந்து ஒன்பது வாசல் தானுடைய குரம்பை பிரியும் போது உந்தன் சரணமே சரணம் என்றிருந்தேன் தேனுடைய கமல திருவிருக்கரசே திருகி கொள்மா நெடுங்கடல் கிடந்தாய் நாகாந்தை தவத்தால் திருவழி அடைந்தேன் நைமிஷாரண்யத்துடுந்தாய் ஸ்ரீஹரே நமஹ சீதாலட்சுமண வரதசத்ருக்கு ஹனுமத் சமேத ஸ்ரீராமச்சந்திராய பரபிரம்மணே நம குரு பவன புரேஷாய நம சத்குரு சரணாரவிந்தாபியாம் நம வாக்தேவியே நம ஹனுமதே நம ஸ்ரீஹரே நம ஓம் ஸ்வஸ்த்யஸ்து சமஸ்த மங்களானி சந்து சமஸ்த ஐஸ்வர்ய ப்ராப்திரஸ்து ஸ்லோகைகதேச ஸ்ரவண பட்டன மாத்ரேண வக்துஷ்ச ஸ்ரோத்ரீணாம் தர்மாதி நிகித புருஷார்த்த சித்திப்பிரதே சமஸ்தரிகல்மசாபனோதனபுதரே ஸ்ரீமத் ராமாயணே வால்மீகீய ஆதிகாவியே சுந்தரகாண்டே அத்ய வர்த்தமான கதா பிரசங்கஹ பூர்வகதா சங்கிரஹஶ்ச ஸ்ரீஹரயே நமஹ ஸ்ரீஅப்பதியான பரமாத்மாவுடைய மூச்சுக்காற்றான வேதம் தான் நம்ம சனாதன தர்மத்துக்கு ஆதாரமா இருக்கு. வேதமானது பல தர்மங்களை நமக்கு உபதேசம் பண்ணது. ரெண்டு விஷயங்கள் முக்கியமா, பரம சத்தியமா இருக்கக்கூடிய பிரம்மத்தை பத்தி சொல்றது, அந்த பிரம்மத்தை தெரிஞ்சுக்கிறதுக்கு வழி என்ன, தர்மம் தான் மோட்சத்துக்கு உபாயம். அந்த தர்மங்களை யாராவது என்னென்ன தர்மங்களை எப்படி எப்படி அனுஷ்டிக்கணும், இதெல்லாம் வேதம் என்ன பண்ணும், உத்தரவு போட்டுடும். இது பண்ணினா உனக்கு என்ன பலன், இந்த தர்மத்தை பண்ணாமல் இருந்தால் உனக்கு என்ன ஹானி வரும், இதை பண்ணணும்னு மோட்டிவேட் பண்ணி உன்னை உற்சாகப்படுத்தி அப்படி எல்லாம் சொல்லாது. உத்தரவு போட்டுடும். பிரபு சங்கீதைன்னு பேர். நீ சத்தியத்தை பேசி தர்மத்தை அனுஷ்டானம் பண்ணு, சத்தியம் வதா தர்மம் சரா உத்தரவு போட்டுட்டே போ. ஏன் இதுக்காகன்னு காரணம் சொல்லிட்டு இருக்க. ஒரு பெரிய பிரபு தன்னிடத்துல வேலை செய்யக்கூடிய ஒரு ஆளுக்கு உத்தரவு போட்டு இந்த காரியத்தை முடிச்சுடுவான்னு சொல்ற மாதிரி பிரபு சங்கீதேன்னு பேர் வேதம் போடக்கூடிய உத்தரவு. இந்த வேதம் சொல்லக்கூடிய விஷயத்தையே கதையா நமக்கு மனசுல நின்னா பதியும்படியா அத ஒரு வெள்ளப்பாக தான் மருந்தை குழைச்சி கொடுக்குற மாதிரி புராணங்கள் இத்திகாசங்கள்லாம் அப்படி கொஞ்சம் நமக்கு மனசில் படும்படியாக எடுத்து சொல்லும். வேதத்தை வியாக்கியானம் பண்ணி சொல்கிறதுக்காக தான் புராண இத்திகாசங்கள்லாம் ஏற்பட்டுருக்கு. வேதோப பிரம்மணார்த்தாய தௌ அக்ராஹயத பிரபுன்னு வேதத்தை வியாக்கியானம் பண்ணுறதுக்காக தான் குஷலவர்களை சிஷியர்களாக வால்மீகி மகர்ஷி ஏற்றுண்டார்னு ஆரம்பத்தில் வாதகாண்டத்திலேயே சொல்கிறேன். அந்த புராணங்கள் இத்திகாசங்கள் சொல்கிறது தான் சுகுத் சம்மிதேன்னு பேர். சுருத்துனா நமக்கு ரொம்ப வேண்டிய ஒரு சிநேகிதர், பிரத்யுபகாரத்தை எதிர்பார்க்காமல் நன்மை செய்ய முடியும் அப்படின்னா சுருத்து பேர். பிரத்யுபகாரம் அனபேட்ச ஹிதகாரி சுருத்துன்னு அதுக்கு லட்சணம் சொல்லியிருக்கா. ஹிதத்தை செய்யணும், நமக்கு எது பிரியமோ அதை செஞ்சா போறாது,
வாஸ்தவத்துக்கு முக்கியம் எது க்ஷேமத்தை கொடுக்குமோ நன்மையை கொடுக்குமோ அதை செய்யக்கூடியவர் பிரச்சுபகாரம் எதிர்பார்க்காமல் செய்யக்கூடியவர் தான் சுகத்து. அந்த நெருங்கி இருக்கக்கூடிய நண்பரை போல சொல்லக்கூடியது புராண இதிகாசங்கள். இதை விட இன்னொருபடி இன்னும் கொஞ்சம் மேல காந்தா சங்கீதைன்னு காவியங்களுக்கு பேர். ஏன்னா எவ்வளவு நெருங்கின நண்பராக இருந்தாலும் ஒரு பாயிண்ட்டுக்கு மேல சொல்ல முடியாது அப்படின்னு ஒரு இன்விசிபிள் லைனை தாண்ட முடியாமல் இருக்கும். ஆனா ஒரு பதிவிரதா ஸ்திரீயா இருக்கக்கூடியவள் தன் புருஷனோட பல வருஷங்கள் கூட வாழ்ந்த அனுபவத்துல அவருக்கு எந்த சமயத்துல எந்த விஷயத்தை எப்படி நாசுக்கா சொன்னா அவர் செய்யும்படியா அவருக்கு ஸ்பூர்த்தி ஏற்படுமோ அப்படி மோட்டிவேட் பண்ணி சொல்லக்கூடிய ஒரு பத்னி புருஷனுக்கு சொல்ற மாதிரி சொல்றது காவியம். அது ரொம்ப காவியத்துல கதை மாத்திரம் இல்லை, அதுல பாஷையுடைய அழகு, அலங்காரங்கள், அந்த கவியுடைய ஒரு நாவன்மை, இதெல்லாம் சேர்ந்து வருதோனோ அது வந்து காந்தா சங்கீதா அப்படின்னு பேரு. இந்த புராண இதிகாசங்கள்ல புராணம்னு ஒன்றும் இதிகாசம்னு ஒன்றும். வியாசாச்சாரியார் நமக்கு 18 புராணங்களையும் 18 உபபுராணங்களையும் அனுகிரகம் பண்ணி கொடுத்தார். இதை தவிர ஸ்தல புராணங்கள் ஏராளமா ஒவ்வொரு க்ஷேத்திரத்துக்கும் புராணங்கள் தான் இருக்கு. அந்த புராண வர்க்கத்துலதான் பாகவதம், ஸ்காந்தம் இந்த மாதிரி கிரந்தங்கள்லாம் சேரும். இதிகாசம்னு ஒண்ணும் புராணம்னா பேரை இண்டிகேட் பண்றது ரொம்ப பிராச்சீனமான விஷயம்னு அர்த்தம். இதிகாசம்ங்கிறது இதிக ஆசம், இது பெரியவா சொல்லிருக்கா, இப்படி நடந்தது, அப்படி நடந்த விஷயத்த ரெக்கார்ட் பண்ணி கொடுத்த கிரந்தத்தை தான் இதிகாசம்னு சொல்றோம். அந்த ரெண்டு கிரந்தங்களுக்கு ஒரு இதிகாசம்னு சொன்னா கூடாது. மகேதிகாசம் ரொம்ப வசந்த இதிகாசங்கள். இந்த ரெண்டு மகேதிகாசங்கள் ராமாயணமும் மகாபாரதமும். புராணங்கள்ல பல சரித்திரங்கள் இருக்கும், பல தர்மங்களை காட்டுறதுக்கு, ஒவ்வொரு தர்மத்தை காட்டுறதுக்கு ஒவ்வொரு சரித்திரம் அமையும். பாகவத அபச்சாரத்துக்கு ரொம்ப பயப்படணும், பாகவத அபச்சாரம் வரப்படாதுன்னு காட்டுறதுக்காக அம்பரீஷன் சரித்திரம். தனக்கு சாபத்துக்கு தீர்த்துமானம் பண்ணுறது கூட வழி இல்லாத பொழுது கூட நிறைய தானம் பண்ணும் அப்படின்னு தியாகத்துடைய பராகாஷ்டியை காட்டுறதுக்காக ரந்திதேவனுடைய சரித்திரம். பரம தியாகத்துடைய சுரூபமாக எதிரையுமே பற்றுதல் இல்லாமல் எதிரையுமே ஈசிக்காமல் இருக்கணும்னு காட்டுறதுக்காக பரதயோகீஸ்வரர் சரித்திரம். சின்ன குழந்தையா இருந்தாலும் தீவிரமா பகவான பஜனம் பண்ணா வயசு ஒரு தடையில்ல பகவானை அடைய முடியும்னு காட்டுறதுக்காக துருவனுடைய சரித்திரம். இந்த மாதிரி பல சரித்திரங்கள் ஒவ்வொன்றும் ஒரு தர்மத்தை காட்டக்கூடியதாக இத்தனை சரித்திரங்களும் தொகுந்து சேர்ந்ததாக புராணம் அமைஞ்சிருக்கு. இதிகாசமானது ஒரே சரித்திரம் பிரதானமா. நீங்க பாரதத்தை பார்த்தீங்கன்னா பாண்டவர்களுடைய சரித்திரம், அவளுடைய ஞாதிகளா இருக்கக்கூடிய கௌரவர்கள், அவளுக்குள்ள ஏற்பட்ட ஒரு மனஸ்தாபம், தர்மம் பாண்டவர்கள் பக்கத்துல இருந்ததுனால கடைசியில் அவளுக்கு ஜெயம் ஏற்பட்டது அப்படின்னு ஒரே ஒரு குடும்பத்துடைய சரித்திரத்தை ஆரம்பத்துல இருந்து அந்தம் வரையும் நடுவில் உபாக்கியானம்னு ஒரு கடையலை பாஞ்சு திரும்பி மெயின் ரூட்டுக்கு வந்து சேரும் கதை உபாக்கியான். ஆக்கியான்னு சொன்னா சொல்றது அதுலேயே ஒரு சப்ஸ்டோரின்னு சொல்ற போது உபாக்கியானம்னு பேரு. ராமாயணத்தை பார்த்தீங்கன்னா நேரடியாக ராமருடைய சரித்திரம் தான். பல சரித்திரங்கள் இல்லை, ஒரே சரித்திரம். அந்த ஒரே சரித்திரத்துல பல தர்மங்களை சொல்லுவாங்க. ஒவ்வொரு தர்மத்தை காட்டுறதுக்காக ஒவ்வொரு சரித்திரம் புராணங்கள்ல இருக்கும். இதிகாசங்கள்ல ஒரே சரித்திரத்துல பல தர்மங்கள். இங்க ராமாயணத்திலேயே பார்த்தீங்கன்னா பிதிருபக்தி, மாதிருபக்தி, பிராதாக்களுக்குள்ள இருக்க வேண்டிய சௌஹார்தம், குரு பக்தி, ஒரு ராஜா எப்படி ராஜ்யத்தை சாசனம் பண்ணுங்கிற ராஜ தர்மங்கள், நட்புக்கு என்ன லட்சணம், இது மாதிரி எத்தனை விஷயங்கள் சொல்லியிருக்க. எல்லாம் அந்த ஒரு சரித்திரத்துக்குள்ளேயே ராமனுடைய நடத்தையிலேயே இத்தனை சாமானிய தர்மங்களும் நமக்கு கிடைக்கிறது. இந்த மகேதிகாசங்கள்ல ஸ்ரீமத் ராமாயணத்துக்கு ஒரு தனி பெருமை. ஏன்னா முதல் முதல்ல ஏற்பட்ட காவியம், ஆதி காவியம் ஸ்ரீமத் ராமாயணம். மூணு சம்மிதையா சொன்னேன், தர்மத்தை சொல்ற போது பிரபு சம்மிதைன்னு வேதம் சொல்லுவோம், சுகத் சம்மிதைன்னு ஒரு நண்பன் நண்பனுக்கு எடுத்து சொல்ற மாதிரி புராண இதிகாசங்கள்லாம் சொல்லும் காவியங்கள்லாம் காந்தா சங்கீதியாக ஒரு பிரியமா இருக்கக்கூடிய பத்னி புருஷனுக்கு நாசுக்கா சமயம் சந்தர்ப்பம் பார்த்து தர்மத்தை சொல்லி நல்ல காரியத்தில் ஈடுபடுத்தும்படியா செய்யக்கூடியது காவியம்னு சொன்னோம். வேதமே ராமாயண ரூபத்துல வந்துடுச்சு.
வேதத்தால் பேசப்பட்ட பரமாத்மா சர்வேஸ்வரன் ஸ்ரீராமனாக அவதாரம் பண்ணும் பொழுது வேதமே ராமாயணமாக சொல்லு வேதவேத்தியே பரே புன்சி ஜாத்தே தசரதாத்மஜே வேதகா பிராச்சேதசாதாசீத்து சாட்சாத் ராமாயணாத்மனா. அதனால பிரபு சம்ஹிதைக்கு பிரபு சம்ஹிதை, இது இதிகாசங்கிறதுனால சுருத் சம்ஹிதை, ஆதி காவியம் வால்மீகியுடைய வாக்கிலிருந்து வந்த ஆதி காவியம்ங்கிறதுனால இது காந்தா சம்ஹிதை. மூணும் சேர்ந்து இருக்கக்கூடிய பெருமை பாரதத்துக்கு உண்டு. ஏன்னா பாரதத்துலேயும் பிரம்மா வாக்கார வியாசருக்கு அனுகிரகம் பண்ணி உங்கள் வாக்கார காவியத்தை ரச்சனம் பண்ணிருக்கேன்னு சொல்கிறேன். உங்கள் வாக்கில் பிறந்தத்துலேருந்து இந்த க்ஷணபரியந்தம் சத்தியத்தை தவிர வேற ஒரு வாக்கு வந்தது கிடையாது. அதனால நீங்கள் காவியம்னு சொன்னதுனால இது காவியமாகவே இருக்கும்னு பிரம்மா அனுகிரகம் பண்ணதை ஆதி பர்பாவில் சொல்கிறேன். அதனால பாரதத்துக்கு இந்த பெருமை இருந்தாலும் கூட முதல் காவியம் ஆதி காவியம்ங்கிற பெருமை ராமாயணத்துக்கு மாத்திரம்தான் இருக்கு. அந்த மூணும் சேர்ந்து அமைஞ்சிருக்கக்கூடியது ஸ்ரீமத் ராமாயணம். பிரபு சங்கீதை, சுகத் சங்கீதை, காந்தா சங்கீதை, மூணும் சேர்ந்து ஒரே இடத்துல கூடி இருக்கக்கூடிய ஒரு பெருமை ஸ்ரீமத் ராமாயணத்துக்கு உண்டு. இந்த ஸ்ரீமத் ராமாயணத்தை சாட்சாத் வால்மீகி பகவான் நாரதருடைய உபதேசத்தால், பிரம்மாவுடைய அனுகிரகத்தால், சரஸ்வதியுடைய அருளால 24,000 ஸ்லோகங்களாக, 600 சர்க்கங்களாக, 7 காண்டங்களாக ரச்சனம் பண்ணி குஷலவர்களுக்கு உபதேசம் பண்ணி வச்சு குஷலவர்கள் வீணையை மீட்டுண்டு சுஸ்வரமாக அவ்வளவையும் ராமாயணத்தில் 24,000 ஸ்லோகங்களையும் நிற்று பண்ணி வச்சுண்டு அப்படியே தெருவில் ராஜவீதியில் கானம் பண்ணிட்டு போகிற பொழுது பகவான் சீதையை விட்டு பிரிஞ்சு சீதையை போல சுவர்ண விக்கிரகத்தை பண்ணி வச்சுண்டு யாகம் பண்ணிட்டு இருக்கக்கூடிய பிரபு யஜ்ஜவிராம காலத்தில் இந்த சரித்திரத்தை கேட்கணும்னு ஆசைப்பட்டு குழந்தைகளை அழைச்சல் வரும்படியாக செஞ்சு தானே இருந்து தனக்கு க்ஷேமத்தை கொடுக்கும்னு பகவான் ஸ்ரீராமனே கேட்ட சரித்திரம் ஸ்ரீமத் ராமாயணம். மமாபிதூதிகரம் பிரச்சக்ஷதே மகானுபாவம் சரித்தம் நிபோததா. ரிஷிகள் பண்ண கிரந்தங்கள்ல இந்த ஒரே ஒரு கிரந்தத்துக்கு மாத்திரம்தான் இந்த பெருமை. பகவான் தன் கதையை தானே கேட்டான், தன் கதையை தானே கேட்கலாமா? தன்னுடைய பிரசம்சைய, தன்னுடைய புகழை தானே கேட்டா ஆத்மகத்திக்கு சமமான தோஷமா சொல்லியிருக்கா. தன் கதைன்னு நினைச்சிருந்து அந்த எண்ணத்துல கேட்கலையா? சீதாயா சரித்தம் மகத்துன்னு சொல்லி விட்டார் வால்மீகி. சீதையெல்லாம் பக்கத்துல வச்சுக்க முடியல. சீதையுடைய ஸ்தானத்துல அந்த சுவர்ண விக்கிரகம் தான் இருக்கு. சீதையுடைய கதையை கேட்டாலும் சீதையை விட்டு பிரிஞ்சிருக்கக்கூடிய தாபத்துக்கு ஒரு சாந்தி கிடைக்கிறதா பார்ப்போம்னு சொல்லி பகவான் தனக்கு மனசாந்தியை கொடுக்கும், க்ஷேமத்தை கொடுக்கும்னு சுவாமி ராமனே கேட்டு சந்தோஷப்பட்ட சரித்திரம் ஸ்ரீமத் ராமாயணம். ராமருக்கே பரமாத்மாவுக்கே சாந்தியை கொடுத்ததுன்னா நமக்கெல்லாம் மனசாந்தியை கொடுக்குங்கிறதுல கொஞ்சம் கூட சந்தேகத்துக்கே இடம் கிடையாது. அப்பேற்பட்ட ஸ்ரீமத் ராமாயணத்தை குஷலவர்கள் கானம் பண்ணி வரக்கூடிய ரீதியில் பகவான் சர்வேஸ்வரன் ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தியாக தசரதருக்கும் கௌசல்யக்கும் குழந்தையா அவதாரம் பண்ணி சீதாதேவியை விவாகம் செய்து கொண்டு 12 பரம சௌக்கியமா அயோத்தியில இருந்த பிரபு மந்தரையுடைய சூழ்ச்சியால மனசு மாறிப்போன கைகேயியுடைய வாக்குக்கு கட்டுப்பட்ட தசரதரை சத்தியசந்தனா நிரூபணம் பண்ணுவதற்காக சாத்வீன சீதையோட பிராதா லக்ஷ்மணனோட மரவுரு திருத்து நாரகம்பு வந்து சிங்கிபேரபுரம்னு கங்கக்கரையில் இருக்கக்கூடிய இடத்துல குகனோட சக்கியம் செய்து கொண்டு அங்க ஆலம்பாரம் கொண்டு வர சொல்லி ஜடை தெரிச்சு பரத்வாஜரை தரிசனம் பண்ணி அவர் வாக்கை கேட்டு சித்திரகூடத்தில் வாசம் பண்ணக்கூடிய சமயத்தில் தன்னுடைய பிரிவு தாங்க முடியாமல் தன்னுடைய பிதா புண்ணியலோகம் போய் சேர்ந்துவிட்டாள் என்ற செய்தியை பரதன் மூலமா கேட்டு தெரிஞ்சென்று ரொம்ப வருத்தப்பட்டு இங்குது பின்னாக்கத்தால் பிண்ட பிரதானங்கள்லாம் தகப்பனாருக்கு பண்ணி பரதனுக்கு சமாதானம் சொல்லி பாதுகை ரெண்டியும் கொடுத்து அனுகிரகம் பண்ண பாதுகை ரெண்டியும் கிரகிச்சுண்டு நந்தி கிராமத்தில் வந்து சிம்மாசனத்தில் ஸ்தாபனம் பண்ணி பாதுகைக்கு வட்டாபிஷேகம் பண்ணி பாதுகா ராஜ்யம் பிரவர்த்திக்கும்படியா பரதன் செய்ய சுவாமி சித்திரகூடத்திலேருந்து கிளம்பி அத்திரி அனுசூயை தரிசனம் பண்ணிட்டு அங்கேருந்து தண்டகாரண்யம் பிரவேசம் பண்ணி விராதன வதம் பண்ணி சரபங்கருக்கு சத்திரியை கொடுத்து சுதீஷ்ண தரிசனம் பண்ணி ரிஷிகளுக்கெல்லாம் அபயப்பிரதானம் பண்ணி பற்பல ரிஷிகளுடைய ஆசிரமத்துல பற்பல மாசங்கள் வாசம் பண்ணிட்டு வரக்கூடிய பிரபு சுதீஷ்ணருடைய பிரார்த்தனைக்கு இணங்கி மீண்டும் ஒருமுறை அவருடைய ஆசிரமத்துக்கு வந்து சேர்ந்து அகஸ்தியருடைய பிராதாவை தரிசனம் பண்ணி அகஸ்தியரை தரிசனம் பண்ணி அவர் கொடுத்த பிரம்மாஸ்திரத்தை பெற்றுக்கொண்டு அகஸ்தியருடைய வாக்கை கேட்டு கோதாவரி நதி தீரத்துல பஞ்சவட்டி என்று சொல்லக்கூடிய இடத்தில் லக்ஷ்மணன் அமைச்ச வர்ணசாலையில
பரம சௌக்கியமா இருக்கக்கூடிய சமயத்தில் மாயா மிருக ரூபத்துல வந்த மாரீச்சன் பின்னாடி தொடர்ந்து போற பொழுது சீதையை இழந்து சீதையை விட்டு பிரிஞ்சு தவிச்சென்று புலம்பிட்டு வரக்கூடிய சமயத்தில் ஜடாயுஸ் மூலமாக ராவணன் அபர்ணம் பண்ணி போயிருக்கான் சீதையை என்ற செய்தியை தெரிந்து கொண்டு ஜடாயுஸுக்கு தங்கையான ஆகிதாக்னி சம்ஸ்காரம் பண்ணி சத்கதிய புண்ணியலோகங்களை எல்லாம் அனுகிரகம் பண்ணி கொடுத்து கபந்தனுக்கு சத்கதியை கொடுத்து சபரி மோட்சத்துக்கு சாட்சிபூதனாக இருந்து பம்பா தீரத்தில் பரம பாகவதோத்தமனாக இருக்கக்கூடிய ஆஞ்சநேயனை தடுத்து ஆட்கொண்டு சுக்ரீவனோட சக்கியம் செய்து கொண்டு வாரிய வதம் பண்ணி சுக்ரீவ பட்டாபிஷேகத்துக்கு காரணபூதனாக இருந்து சுக்ரீவனால் அனுப்பப்பட்ட வானவர்கள் ஒவ்வொரு திக்கிலையும் சீதையை தேடிண்டு கிளம்பக்கூடிய சமயத்தில் தெற்கு திக்கில் கிளம்பக்கூடிய ஆஞ்சநேயனை கூப்பிட்டு நீதான் சீதையை பார்க்க போற பார்க்கிற பொழுது என்னுடைய தூதங்கிறதுக்கு அடையாளமா இந்த அங்குதியம் இருக்கட்டும் சந்தேஷம் சங்குதியம் பவனசுதகரே பிராதிஷோமோதாதி மார்கே கபிபிரபி ததா துவத்பிரியா சப்ரயாசை. ஆஞ்சநேய சுவாமி ஜாம்பவானுடைய பரம உற்சாகரமான வார்த்தையை முன்னிட்டு சம்பாதி சொன்ன வார்த்தையினால லங்கேர சீதை இருக்காருன்னு தெரிஞ்சுண்டு நூறு யோஜன விஸ்தீர்ணமான சமுத்திரத்தை தரணம் பண்ணி லங்கேர ரங்கினியை ஜெயிச்சு உள்ள பிரவேசம் பண்ணி பல இடங்கள்ல தேடி கடைசியில மனசு ரொம்ப நொந்து போய் சீதையை பார்க்க முடியாம போயிடுமோன்னு வருத்தப்படக்கூடிய சமயத்துல பகவான் தடுத்து ஆட்கொண்டு அசோகவனம் கொண்டு இருக்குங்கிறத ஞாபகப்படுத்தினாள். அசோகவனத்துல நிச்சயமா சீதையை பார்க்க போறேன்னு தீர்மானம் பண்ணி மனசா அசோகவனத்துல பிரவேசம் பண்ணி அப்புறமா சேகரித்தால பிரவேசம் பண்ண போறாள். அந்த இடத்துலதான் சுவாமிக்கும் லக்ஷ்மணனுக்கும் சீதைக்கும் இன்னும் பல தெய்வங்களுக்கெல்லாம் நமஸ்காரம் பண்ணால் ரொம்ப பிரசித்தமான ஸ்லோகத்தால நமோஸ்து ராமாய சலக்ஷ்மணாய தேவ்யை சதஸ்யை ஜனகாத்மஜாய நமோஸ்து ருத்ரேந்திரயமானிரேப்ய நமோஸ்து சந்திரார்க்கமருத்கணேப்ய. அப்படி நமஸ்காரம் பண்ணி அசோகவனத்துல பிரவேசம் பண்ணி சிம்சபா விருட்சத்தில் போய் மறைஞ்சிருந்து தேடலாம் நினைக்கிற பொழுது கீழே புரிஞ்சு பார்த்தா ஜெகன் மாதாவை பாதிபுரத்தத்துடைய ஸ்வரூபமாக ராமத்தியான பராகணியாக சோகத்தில் ஆழ்ந்தவளாக இருக்கக்கூடிய சீதையை பார்த்து இவள்தான் ஜெகன் மாதா சீதையா இருக்கணும்னு தெரிந்த பல காரணங்களால தீர்மானம் பண்ணி அப்படி மனசுல ராமனையும் சீதையும் தியானம் பண்ணிட்டு இருக்கிற பொழுது ராவணன் இங்கேருந்து கிளம்பி வந்து சீதையை பார்த்து பலவாறு பேசுறாள். அந்த ராவணனுடைய வார்த்தை எல்லாத்தையும் ஒரு பொருட்டா மதிக்க வேண்டிய அவசியம் இல்லைன்னு சொன்னாலும் கூட மௌனம் சம்மதத்துக்கு அறிகுறின்னு அவன் தப்பா எட போடப்படாதுங்கிறதுனால ஒரு துரும்ப கிள்ளி போட்டு ராவணனுக்கு சத்புத்தி எல்லாம் உபதேசம் பண்ண. ராவணா, என் பிரபு சாதாரணப்பட்டவன் நினைச்சுட்டியா? இந்த ராட்சசர்கள்லாம் சாதாரண பாம்பாட்டமா? என் பிரபு கருடனாட்டமா? அப்படியே மேல பறந்து போயிட்டு இருக்கக்கூடிய கருடன் கீழே எத்தனையோ மைல் கீழே ஒரு பாம்பு அது நெளிஞ்சு போகும், ஒரே கவலா கவின்னு போயிடும். அந்த மாதிரி ராட்சசால் எல்லாரையும் துவம்சம் பண்ண போறாள் என் பிரபு. ராட்சசேந்திர மகா சர்பானே சராமகருடோ மகானே உத்தரிஷ்யதி வேகேனே வைஹீனதேயைவோரகானே. ஒரே வேகம், எப்ப வந்து பாஞ்சுது, எப்ப அந்த பாம்பு அப்படியே கவிண்டு போச்சுன்னு பாம்புக்கும் தெரியல, எருவனுக்கு மாத்திரம் அந்த கண்ணு அங்கேயிருந்து செய்யறது. அந்த மாதிரி என் பிரபு ராட்சசால் எல்லாரையும் துவம்சம் பண்ணிடுவாள். அபனேஷ்யதி மாம் பர்த்தா த்வத்த சீக்கிரம் அறிந்த மகா அசுரேப்யா ஸ்ரீயம் தீப்தாம் விஷ்ணு ஸ்திரிபிரிவக்ரமைகி. ஒவ்வொரு ஸ்லோகத்திலையும் ஒரு உபமானம் கொடுத்துருக்க. எத்தனை உபமானங்கள்! உன் வசமா இருக்கக்கூடிய என்ன என் பிரபு சீக்கிரமா மீட்டில் விட போறாள். எப்படி தெரியுமா? அசுராளுடைய ராஜாவா இருக்கக்கூடிய மகாபலிக்கு மூலங்களும் இப்படி வசமா இருந்தது. அந்த மகாபலிடத்துல போய் பகவான் வாமனாவதாரம் பண்ணி ஒரே ஒரு நொடிதான் தானம் கேட்டாள், மூன்று மண்ணு கேட்டாள், குடிச்சேன் விட்டாள் மகாபலி. அடுத்த க்ஷணத்துல ஓங்கி உலகந்த உத்தரனாக மூலங்களையும் ரெண்டு சனத்தால் அளந்து மூணாவது அடிக்கு இடம் இல்லாதபடி தனடு அடிச்சு விட்டாளே. ஒரே க்ஷணத்துல தேவேந்திரனுக்காக அந்த ராஜ்யத்தை எப்படி பகவான் வாங்கி கொடுத்தாளோ அசுரேபியம் தீப்தான் விஷ்ணு ஸ்திரிபிரிவக்ரமைகி. இந்த திரிவிக்ரம அவதாரத்துல வால்மீகிக்கு ரொம்ப பிரியம். ஏன்னா வேதத்துல எல்லா அவதாரங்களையும் சொல்லல, இந்த திரிவிக்ரம அவதாரத்தை சொல்லக்கூடிய ரிக்கானது ரொம்ப விசேஷமான ரிக்கா. நாம ஏதாவது ஒரு வேதம் சொன்ன ஒரு கர்மாவை பண்ற போது
நடுவில் பேசப்படாது. நடுவில் ஏதோ பேசும்படியோ ஒரு நிர்பந்தம் வந்துடுச்சு அப்படின்னா அடுத்த ஹோமம் அடுத்த ஆகுதி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி பிராயஷ்சித்தமா இந்த ரிக்க சொல்ல சொல்லிருக்க. இதம் விஷ்ணு விசக்கிரமே திரேதா நிததே பதம் சமூடமஸ்ய பாகம் சுரே. என்ன பாதியில நிற்கக்கூடிய யாகத்தை பூர்த்தி பண்ணி கொடுத்த அவதாரம் திரு விக்ரம அவதாரம். மகாபலி அஸ்வமேதம் பண்ணியிருந்தார், சுவாமி போய் தானம் வாங்கின்றார், அஸ்வமேதம் அப்படியே பாதியில் நிற்கிறது. யஜ்யம் ஆரம்பிச்ச யஜ்யம் பாதியில் நிற்கப்படாது, நின்னா யஜமானனுக்கு பெரிய ஆபத்துன்னு சொல்லிருக்காள். நிகதஸ்ய ஹி யஜ்ஞஸ்ய சத்யகர்த்தா விநஷ்யதி. சுக்கராச்சாரியர் தான் அசுராளுக்கெல்லாம் குரு. அந்த சுக்கராச்சாரியரை கூப்பிட்டு என்ன பிராயஷ்சித்தம் பண்ணுமோ பண்ணிவிட்டு யாகத்தை பூர்த்தி பண்ணுமோ நாள் சுவாமி. அங்கே சுக்கர சொன்னாராம், நாம சங்கீர்த்தனம் உங்க பகவானுடைய நாமா இருக்கே அதுதான் எல்லா விதமான தோஷங்களுக்கும் அதான் பரிகாரம். சர்வம் கரோதி நிச்சித்ரம் நாம சங்கீர்த்தனம் தவா. 20 ஸ்லோகத்துல இந்த வாமன சரித்திரத்தை சொன்ன பட்டத்தில் விடாமல் விப்ரயி சந்தானித்த மகவராக வேதவித்தைகளை வச்சுட்டு யாகத்தை பூர்த்தி பண்ணி கொடுத்தீங்க. ஏன்னா யஜ்யம் பாதியில் நிற்கும்படியா விடமாட்டேன். கிருதயுகத்துல மகாபலியுடைய யாகத்தை பூர்த்தி பண்ணி கொடுத்தார், திரேதாயுகத்துல விஸ்வாமித்ரனுடைய யாகத்தை ரட்சிச்சார், அதே மாதிரி துவாபர யுகத்துல தர்மபுத்திர பண்ண ராஜசூகத்துல இனிமேலும் இன்னும் ஒரு பெருமை அவருக்கு தேடி கொடுத்து வந்த பிராமணன் அவ்வளவு பேரையும் பாத பிரக்ஷாபனம் பண்ணி அந்த தீர்த்தத்தை தீர்த்த தீர்த்தனா இருக்கக்கூடிய பகவான் தன் சிரஸ்ல தரிச்சுண்டு தர்மபுத்திரருக்கு யாருக்கும் கிடைக்காத ஒரு பெருமையை தேடி கொடுத்தாரு சுவாமி. இந்த 3 யுகங்கள்ல 3 அவதாரங்கள், கிருதயுகத்துல வாமனாவதாரம், திரேதாயுகத்துல ராமாவதாரம், துவாபர யுகத்துல கிருஷ்ணாவதாரம், அங்க கிருதயுகத்துல அஸ்வமேதம் மகாபலி பண்ணது, இங்க விஸ்வாமித்திர பண்ணது, அதிராத்திரம்னு 7 விதமான சோமயாகங்கள்ல ஒரு யாகம் இது, அதே மாதிரி ராஜசூயம் பண்ணினார் தர்மபுத்திரர். இதுல 3 வர்க்கத்துக்கு அனுகிரகம், மகாபலிக்கு அனுகிரகம் பண்ற போது அசுர வர்க்கத்துக்கு, ரிஷிகளுக்கும் மனுஷாளுக்கும் அனுகிரகம் பண்ணது விஸ்வாமித்தருடைய யாகத்தை ரட்சிச்ச பொழுது, அதே மாதிரி ரிஷிகளுக்கு அனுகிரகம் ஏற்படுது விஸ்வாமித்தருடைய விஷயத்த, மனுஷாளுக்கு அனுகிரகம் பண்ணது ராஜசூகத்துல தர்மபுத்திரருக்கு இனிமேலும் இப்பேன்னு ஒரு பெருமையை தேடி கொடுத்த பொழுது அது மனுஷ வர்க்கத்துக்கு அனுகிரகமா அமைஞ்சு போயிடுது. இவ்வளவுக்கு என்ன காரணம்னா யஜ்யம் வேறு இல்லை, பகவான் வேறு இல்லை. யஜ்யத்துக்காக செய்யக்கூடிய கர்மாவை தவிர மீதி கர்மாக்கள் எல்லாம் பந்தத்தை கொடுக்கும்னு கீதையில சுவாமி சொன்னார். அத ஆச்சாரியார் பகவத்பாதர் வியாக்கியானம் பண்ற போது யஜ்யம்னா பகவான் அர்த்தம், பகவானுக்கு அர்ப்பணமா பண்ணக்கூடிய கர்மாவை தவிர மீதி எல்லாம் பந்தத்தை கொடுக்கும்னு வியாக்கியானம் பண்ணிவிட்டார். யஜ்யோ வை விஷ்ணு யஜ்யம் எய்வை நமுத்யச்சதே அப்படின்னு வேதம் சொல்றது. யஜ்யம் வேறு இல்லை, விஷ்ணு வேறு இல்லை. அந்த மகாபலித்தேந்து ஒரே ஒரு க்ஷணம் தானே, அந்த மகாபலி எத்தனையோ நாட்களா ஆட்சி புரிந்து வரக்கூடிய ராஜ்யத்தை ஒரே க்ஷணத்துல சுவாமி கிரகிச்சு கொடுக்கலையா? அசுரேபியம் தீப்தாம் விஷ்ணு ஸ்திரிபிரிவக்ரமைஹி. அது மாத்திரம் இல்ல, என்னுடைய நாதனா இருக்கக்கூடிய பிரபு லக்ஷ்மணோடு வந்து என்ன பண்ணுவார் தெரியுமா? கஷிப்ரம் சைநாதோ மே ராம சௌமித்ரிநாசக துவயமல்பமிவாதித்ய பிராணாம் ஆதாஸ்யதே ஷரீஹி. கஷிப்ரம் சை நாஹாதோ மே. என்னுடைய பிரபு லக்ஷ்மணோடு வந்து உன் உயிர் அப்படியே பானத்தால உறிஞ்ச போறாடா, அப்படியே கொஞ்சம் போல ஜலம் இருக்கு, சூரியன் நல்லா உஷ்ணமா பிரகாசிக்கக்கூடிய சமயத்துல சூரிய உஷ்ணமானது எப்படி அந்த ஜலத்தெல்லாம் ஆவியா மாற்றி எப்படியே இருக்கக்கூடிய சோடு தெரியாம மறைஞ்சு போகும்படியா செஞ்சுதுமோ, அந்த மாதிரி ராவணன்னு ஒருத்தன் இருந்தான்னு சோடு தெரியாம பண்ணிவிடுவேன் சுவாமி. நீ எங்கேயாவது போய் உனக்கு தேவர்கள்லாம் பரிச்சயமா இருக்கா, தேவர்கள்லாம் பயந்துன்னு கூட இருக்கா ராவணன்ட்ட, அதனால அங்க போய் உன் உயிரை காப்பாத்திக்கலாம்னு நினைக்காதே. கிரிம் குபேரஸ்ய கதோத வாதயம் சபாங்கதோ வா வருணஸ்ய ராஜ்யஹ அசம்சயம் தாசரதே ந மோக்ஷசே மகாத்ருமக்காலகதஹ அசனேரிவ. நீ குபேருடைய ஸ்தானத்துக்கு போலாம், எங்கேயாவது பெரிய மேலு பர்வதத்துல போய் ஒளிஞ்சிக்கணும்னு நினைக்கலாம், இல்ல வருணனுடைய ராஜாவுடைய சரஸ்ல போய் சபாங்கதோ வா வருணஸ்ய ராஜ்யஹ அந்த வருணனுடைய சரஸ்ல போய் எங்கேயாவது அடைக்கலம் போகணும்னு நினைக்கலாம். ஆனா தாசரதியா இருக்கக்கூடிய என் பிரபு இருக்கிற மட்டும் நீ ஒன்னால் தப்ப முடியாது. இது போல தெரியுமோ
ரொம்ப நாளாக இருக்கக்கூடிய பெரிய மரம் அது. ஏதோ நூற்றுக்கணக்கான வருஷங்களாக இருக்குது. ஒரு நாளைக்கு கீழே சாய வீடு தானே, சாஸ்வரமாக அப்படி இருக்க முடியுமா? அதுக்கு ஏதோ ஒரு நிமித்தம், சாயனத்துக்கு ஒரு நிமித்தம் தேவையாக இருக்குது. திடீர்னு ஒரு இடி இடிச்சது ஆகாசத்தில், அந்த இடி மின்னல் அப்படி கீழே சாஞ்சி விட்டு, அந்த மாதிரி இடியால் பாதிக்கப்பட்டு ரொம்ப நாளாக இருக்கக்கூடிய மரம் கீழே விழுற மாதிரி 3 கோடி வருஷங்கள் ஆயுஷ்காலம், ராவனுடைய ஆயுஷ்காலம் 3 கோடி வாழ்நாளும்னு 3 கோடி வருஷங்கள்னு கம்பர் பின்னாடி சொல்லியிருக்காரு. யுத்தகாண்டத்தில் அந்த பாட்டு வருது. அப்படி 3 கோடி வருஷங்கள் நீ வாழ்ந்துட்டே ரொம்ப நாளாக இருக்கக்கூடிய மரமாட்டமாக இருக்கே, ராமன் இடியாட்டமாக ஒரே க்ஷணத்தை ஒன்று தள்ளிட போகிற. அசம்சயம் தமசரதே ந மோக்ஷசே மகாத்ருமஹா காலகதா அசனேரிவே. இப்படி எல்லாம் உபதேசம் பண்ணால் 2 மாதம் உனக்கு காலாவதி கொடுக்குறேன்னு சொன்னாள். ரொம்ப கோபம் உண்டு, எனக்கு அல்டிமேட்டம் கொடுக்கக்கூடிய அளவுக்கு உனக்கு தைரியம் வந்துட்டா அப்படின்னு சீதி, நானே ஒன்று பஸ்மமாக பண்ணிடுவேன். பஸ்மமாக பண்ணாமல் இருக்கேன்னா 2 காரணங்கள். ஒன்றும் என் பிரபுவுடைய உத்தரவு இல்லை, ரெண்டாவது பத்துல பூச்சி அட்டமாக இருக்கக்கூடிய ஒன்று அழிக்கிறதுக்கு என்னுடைய வசந்த தபஸை வீணடிக்கிறதுக்கு இஷ்டம் இல்லை, அதனால் பேசாமல் இருக்கேன்னு சொல்லி ராவணனை பார்த்து சீதனா ஜெகன் மாதா, பக்கத்தில் இருக்கக்கூடிய ராட்சஸ்திரிகள்னா நெடுங்கிற ராவன் கோபத்தில் என்ன பண்ண போறாளோ தெரியலேன்னு அப்போதான் தாந்தி மாதிரி வந்து சமாதானம் பண்ண, வதம் பண்ணு வேகத்தோடு இருக்கக்கூடிய ராவனை சமாதானம் பண்ணி, சீதை எங்களை விட எந்த விதத்துல உயர்ந்தவளாக போயிட்டா, எதுக்காக இந்த தகாத மோகம், இப்படி எல்லாம் சமாதானம் பண்ணி ராவணனை மல்ல அழிச்சு போகிறதுக்கு முன்னாடி ராவணன் ராட்சஸ்திரிகளுக்கு உத்தரவு போட்டு சீதை எப்படியாவது மனசை மாற்றி என்னுடைய விருப்பத்துக்கு இசைந்து கொடுக்கும்படியா செய்யணும்னு உத்தரவு போட்டு கிளம்பி போயிட்டார். ராட்சஸ்திரிகள் தான் ஒரே பல்லவிய பாடின் இருக்க, அவளுக்கு வேற விஷயம் தெரியாது. ராவணம் பஜ பர்த்தாரம் பர்த்தாரம் சர்வரக்ஷசாம் விக்ராந்தம் ரூபவந்தஞ்ச சுரேஷமிவாசவம். ராவணன் சாட்சாத் இந்திரனை போல ஒரு யசோட இருக்கான், அந்த ராவணனை பர்த்தாவா நீ அடையணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கா சீதாதேவி. ரொம்ப மனசு ரொம்ப நொந்து போய், உங்களுக்கு தான் தர்மம் தெரியல, ராட்சசாவுடைய சிந்தனையே வேற, மனுஷர் நல்ல பண்பாடோடு இருக்கக்கூடிய சத்குலத்தில் பிறந்தவாளுடைய தர்மம் என்னன்னு உங்களுக்கு தெரியறது நியாயம் இல்லை. அந்த தர்மம் என்னன்னு நான் சொல்றேன் கேளுங்கோ. என் பிரபு தீனனா இருந்தாலும், ராஜ்யத்தை இழந்தவனா இருந்தாலும், நாடோடியா இருந்தாலும், அவர் தான் எனக்கு தெய்வம், அவர் தான் எனக்கு குரு, அவர் தான் எனக்கு எல்லாமே. அவரை விட்டு நான் ஒரு க்ஷணகாலம் கூட மனசால பிரிய மாட்டேன். 1100 பதிவிரதைகளை பிரமாணமாக தனக்கு முன்னோடிகளாக இருந்த பதிவிரதைகளை எல்லாம் தனக்கு உதாரணமாக எடுத்துக்காட்டி, தீனோவா ராஜ்யஹி நோவா யோமே பர்த்தா சமே குரு தம் நித்ய மனுரக்தாஸ்மி யதா சூரியம் சுவர்ச்சதா யதாசீமாகாஷங்கம்சமுபதிஷ்டதி அருந்ததீவசிஷ்டஞ்ச ரோஹிணீசசினம் யதா லோபமுத்ரா யதா கஸ்த்யம் சுகன்யாச்சவனம் யதா சாவித்ரீசத்யவந்தஞ்ச கபிலம் ஸ்ரீமதி யதா சௌதாசம் மதயந்தி வே கேஷினீசகரம் யதா நைஷதந்தமயந்தீவ பைவீபதிமனுவிரதா ததாஹமிக்ஷ்வாகுவரம் ராஹமம் பதிமனுவிரதா. இந்த 1100 பதிவிரதைகளும் ரொம்ப உத்தமிகள், ரொம்ப அவ ஸ்மரணமே நமக்கு பெரிய புண்ணியத்தை கொடுக்கும். ஜெகன்மாதா சீதைக்கே பரமக்ஷேமத்தை கொடுத்துருக்கு. மேல மேல நல்லதெல்லாம் நடக்க போகிறது. நம்ம மாதிரி இருக்கிறவர்களுக்கு இந்த 1100 பதிவிரதைகளை ஸ்மரணம் பண்ணால் பரமக்ஷேமம் ஏற்படுங்கிறதுல அது அவதேசம் கூட சந்தேகம் கிடையாது. இந்த கட்டம் பரியந்தும் பூர்வ சரித்திரம். ஜூன் மாதம் 14ஆம் தேதி இந்த 1100 பதிவிரதைகளை சொல்லக்கூடிய கட்டத்தில் ஒவ்வொரு பதிவிரதைக்கும் இருக்கக்கூடிய விசேஷம் என்னங்கிறதெல்லாம் சொல்லி பூர்த்தி பண்ணி 15ஆம் தேதி ஒரு 10 நிமிஷத்தில் சங்கிரமாக பட்டாபிஷேகம் பண்ணி பூர்த்தி பண்ணும்படியான ஒரு நிர்பந்தம் வந்துடுத்து சுவாமி நல்லபடியாக மறுபடியும் இன்னைக்கு ஆரம்பித்து அந்த ராமாயணத்தை விட்டிடத்துலேருந்து ஆரம்பித்து பட்டாபிஷேகம் பரியந்தும் பூர்த்தி பண்ணும்படியாக சுவாமி அனுகிரகம் பண்ணிருக்கார். நிர்விக்னமாக நடக்கிறதுக்கு பகவான் அனுகிரகம் பண்ணு முதல்ல பிரார்த்தனை பண்ணி ஆரம்பிப்போம். பகவான் தான் எல்லாத்தையும் தீர்மானம் பண்ணுற, நாம் வந்து கருவியாக தான் இருக்கோங்கிறத ஒவ்வொரு நாளும் நமக்கு சுவாமி ஞாபகப்படுத்துகிற. அது இன்னைக்கு ஆரம்பிப்பாரு. இந்த நடுவில் ஒரு பெரிய பிரேக் வந்து கொடுத்து
அந்த பிரேக் முடிஞ்சு மறுபடியும் ராமாயணத்தை பூர்த்தி பண்ணணுங்கிறது எல்லாருக்கும் பக்தர்களுக்கெல்லாம் இருந்தது, அடியனுக்கும் மனசுல இருந்தது. அது ஒரு ரெண்டா முன்னாடியோ ரெண்டா பின்னாடியோ ஆரம்பிச்சுக்கலாம், இன்னைக்கு ஆரம்பிக்க முடியும். நாள் நன்னா இருக்குன்னு ஆரம்பிச்சது, அப்புறம் நாள் நன்னா இருக்குன்னு நிர்வாகிகள்கிட்ட சொல்லி இதெல்லாம் ஏற்பாடு பண்ணப்புறம் அப்புறம் தான் யோஜனை பண்ணி பார்த்தாக்க கரெக்டா ஜூன் 15ஆம் தேதிக்கு அப்புறமா அது அந்த நாளையும் விட்டுருங்கோ இன்னைக்கு விட்டுருங்க. நடுவில் பார்த்தீங்கன்னா 68 நாட்கள் நடுவில் விராமம். நாம சுந்தரகாண்டத்தில் நிற்கிறோம், சுந்தரகாண்டம் 68 சர்க்கம், அது ஏதோ ஒரு டிவைன் மிஸ்திரி ஒன்று இருக்கு. ஏன் இந்த 68 நாள் நடுவில் விராமம் வந்திருக்கணும் அப்படிங்கிறது, ஏன்னா சுவாமி 14 வருஷம் அயோத்தியிலேருந்து விலகி இருந்த. இதுல என்ன ஒரு ஆச்சரியம்னா, நாம முன்னாடி விட்ட இடத்துலேருந்து மறுபடியும் இப்ப தொடரத்துக்குள்ள நடுவில் இந்த 68 நாளுக்குள்ள அந்த ராமருக்கு ஒரு பெரிய ஒரு ஆலயத்தை நிர்மாணம் பண்றதுக்காக பூமி பூஜையும் ஆயிடுத்து, அயோத்தியில ஆயிடுத்து. சுவாமி திரும்பி வர, இது வந்து ஒரு மெட்டபரிக்கல் சென்ஸ்லையும் சரி லிட்ரல் சென்ஸ்லையும் சரி, கதையில திரும்பி வரபோது பஞ்சமி என்று தான் பரத்வாஜனுடைய ஆசிரமத்துல வந்து சேர்ந்தாருன்னு பின்னாடி பார்க்க போறோம். இன்னைக்கு பஞ்சமியா அமைஞ்சிருக்கு. அதோடு கூட இன்னைக்கு ரிஷிகளுக்கு ரொம்ப முக்கியமா சம்பந்தப்பட்ட ரிஷி பஞ்சமியா இருக்கு. ரிஷிகளுக்குள்ள ரொம்ப முக்கியமா இருக்கக்கூடிய வால்மீகியுடைய வாக்க நாம தொடர்ந்து இந்த ரிஷி பஞ்சமியில ஆரம்பிக்கிறோம். அதுவும் ஞாயிற்றுக்கிழமையா அமைஞ்சிருக்கு. இந்த சூரிய தினத்துக்கு ரொம்ப விசேஷம் உண்டு, அதுவும் ஆவணி ஞாயிற்றுக்கிழமை, முதல் ஞாயிற்றுக்கிழமை ஆவணியில. ஏன்னா போன ஞாயிற்றுக்கிழமை மாச பிறப்பா இருந்துருச்சு, தர்ப்பணத்துக்கு உகந்த தினமா இருந்துருச்சு, ஆவணி 1ஆம் தேதிங்கிறது திங்கக்கிழமை தான். இதான் முதல் ஞாயிற்றுக்கிழமை. சம்பிரதாயத்தை தெரிஞ்சின்ற பெரியவாழ்க்கை தான் தெரியும், இந்த ஆவணி ஞாயிற்றுக்கிழமை கார்த்திகை ஞாயிற்றுக்கிழமை இந்த 2 மாசங்கள்லையும் ஞாயிற்றுக்கிழமை தோறும் சூரிய நமஸ்காரம் இந்த 132 தசனிகளையும் சொல்லி நமஸ்காரம் பண்ணுறது ரொம்ப குடும்பங்களில் ஒரு பழக்கமாக, ஒரு சில வருஷங்கள் முன்னாடி பயந்தும் பல குடும்பங்களில் அது பழக்கமாக இருந்திருக்கு. சூரியனுக்கு ரொம்ப விசேஷம், அதுவும் அந்த ஆவணி மாதத்தில் வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை ரொம்ப விசேஷம். சூரிய வம்சத்துக்கு பூஷணமாக பகவான் அவதாரம் பண்ணார் ராமன். சூரிய சிஷ்யனாக இருக்கக்கூடிய ஆஞ்சநேயன், ரெண்டு பேருக்கும் ரொம்ப நெருங்கிய சம்பந்தமாக இருக்கு. ராமாயணத்திலேயே நடுவில் ஆஞ்சநேயனை ஹீரோவாக கொண்டு இருக்கக்கூடிய சுந்தரகாண்டத்தை நாம் தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கோம். அதனால எல்லாமா சேர்ந்து இப்படி கைகூடி வர்றது பகவானுடைய ஒரு பெரிய கிருபைன்னு நாம தெரிஞ்சுக்கணும். அப்பேற்பட்ட சரித்திரத்தை, பூர்வ சரித்திரத்தில் இந்த 11 பதிவர்த்தைகளையும் ஸ்மரணம் பண்ணால் ஜெகன் மாதா அங்க ராட்சஸ் ஸ்திரிகள்ல பல பேர் பலவிதமா பயமுறுத்துற, நீ ராவணஸ்ய கிருஹே ருத்தாம் அஸ்மாபிகி பரிரக்ஷிதாம் நத்வாம் சக்தஹ பரித்ராதும் சாஹாக்ஷாதபி புரந்தரஹ. இந்த ராவணுடைய வசமா இருக்கக்கூடிய ஒன்ன, நாங்கள் தான் காவல் காத்துட்டு இருக்கிற போது இந்த காவலை மீறி சாட்சாத் இந்திரனே வந்தா கூட உன்னை காப்பாற்ற முடியாதுமா. அதுல அகாமுகின்னு ஒத்தி சொன்னாலாம், இந்த சீதையை கண்டதுன்னுமா வெட்டி போட்டு நாம எல்லாரும் சாப்பிடுவோம் நாளாம். சூர்பணகைன்னு ஒரு ராட்சதி, அந்த ஆரண்ய காண்டத்துல வரக்கூடிய சூர்பணகை வேற, இவ வேற. காமகாணத்தில் இருக்கும் போது சில பேர்கள் தான் காமனா இருக்கு. அந்த சூர்பணகைன்னு ஒரு ராட்சசி, தத்தூர்பணகானி வாக்கியம் அப்ரவீது அஜாமுக்கியாய துக்தம் ஹி சதேவ மம ரோச்சதேகே. அஜாமுக்கு சொன்னதுதான் எனக்கும் சம்மதமா இருக்கு, பிரியமா இருக்குனாலாம். சூர்பணகை இப்படி பலவார வாழலாம் பேசுற, இதெல்லாம் கேட்டு மனசு ரொம்ப நொந்து போய் 25, 26 ரெண்டு சர்க்கங்கள் புலம்பி இருக்காள் ஜெகன் மாதா. 24வது சர்க்கத்துல தான் இந்த 11 பதிவர்த்தைகளையும் ஸ்மரணம் பண்ண, 24வது சர்க்கத்துல இன்னொரு பெரிய ஒரு சூக்ஷ்மத்தை வால்மீகி ஒரு 6 ஸ்லோகத்துல அப்படி கொண்டு ஒழிச்சு வச்சுட்டார். மேல உட்கார்ந்து ஆஞ்சநேய சுவாமி இவ்வளவையும் பார்த்துட்டு இருக்க, ராவணன் வந்தது பேசினது ஆமா அல்டிமேட்டம் கொடுத்தது எல்லாத்துக்கும் சாட்சியா இருக்க, ஆஞ்சநேயருக்கு இருக்கக்கூடிய பலத்துக்கு ஒரே நிமிஷத்துல துவம்சம் பண்ணிருக்கலாம் ராவணன். என்ன அது பின்னாடி சொல்ல போறேன், இதய சுந்தரகாணத்துக்கு பின்னாடி வரப்பொழுது 1000 ராவணர்கள் எனக்கு எதிர்த்தாலும் நிற்க முடியாதுங்கிற, நான் ராவண சகசிரமே யுத்தே பிரதிபலம் பதே சிலாமிஸ்து பிரகரதகா பாதபீஸ்த சகசிரசகான்னு பின்னாடி கர்ஜிக்க போற. ஆனா அவ்வளவு சக்தியையும் அவ்வளவு பலத்தையும் அடக்கி வச்சிருந்து ராமன் வதம் பண்ண வேண்டியவன் ராவணன், அதிக பிரசங்கிதனமா நாம ஏதாவது காரியத்தை பண்ணி வைக்கப்படாதுன்னு யாருக்கும் தான் இருக்கக்கூடிய சோடே தெரியாம மறைஞ்சிருக்க,
அவதீனுமான் சிம்சுபாத்ருமேகே வாய் திறந்து ஒரு வார்த்தை சொல்லியாம் சிம்சுபா விருட்சத்துக்குள்ள மறைஞ்சிருக்க அவட்டு இப்படிங்க தெரியவா சொல்லுவா ஆஞ்சநேயன் மறைஞ்சிருந்து பார்த்துட்டு இருக்க அது எது செஞ்சாலும் யாருக்கும் தெரியாமல் நான் சிவருக்குள்ள ஏதோ தப்பு பண்ணிவிடுவோம் நினைக்காதே ஆஞ்சநேயன் பார்த்துட்டு இருக்காண்டா மனுஷன் பார்க்க வேண்டாம் மனுஷன் பார்த்தா ஏதாவது கபட்டமா ஏமாத்தி ஏதாவது தப்பிச்சுன்னு வந்து வெளியில் வந்துடலாம் ஆஞ்சநேயன் பார்த்துட்டு இருக்க அதனால மனசால கூட ஒரு தப்பான காரியத்தை நினைக்கப்படாது ஆஞ்சநேய சுவாமி சாட்சியா பார்த்துட்டு இருக்க இது 24வது சங்கத்துல சொல்ற அவதீனஸ்தன் சிம்சுபாத்ருமே சீதா தேவி பலவாறு புலம்புற ஹாராமேதி சதுக்கார்த்தா ஹாஹா புனர்லக்ஷ்மணேதி ஆஹாஸ்வஸ்ரு மம கௌசல்யே ஹா சுமித்ரேதி பாமினி ராமன் நினைச்சு கதர்னாடாம் லக்ஷ்மன் நினைச்சு கதர்னாடாம் மாமியாரா இருக்கக்கூடிய கௌசல்யை நினைச்சு சுமித்ரியை நினைச்சு இப்படி பலவாறு பலவாறு புலம்பி உலகத்துல பெரிய பண்டிதாள்லாம் ஒரு விஷயம் சொல்லுவா அது ரொம்ப சத்தியமா இருக்கு லோக பிரபாத சத்தியோயம் பண்டிதைகி சமுதாகிருதா அகாலே துர்லபோ மிருத்யு ஸ்திரியாவா புருஷஸ்யமா ஸ்திரீயா இருந்தாலும் புருஷனா இருந்தாலும் அகாலத்தில் மிருத்து வராதுன்னு சொல்லுவாளே அது சத்தியமா இருக்கே இல்லைன்னா இத்தனை சிரமங்கள்ல நான் ராமனை விட்டு பிரிஞ்சு ஒரு முகூர்த்தம் கூட வாழ முடியுமா 10 மாசமா வாழ்ந்துட்டு இருக்கேனே எத்ராஹமேவம் க்ரூராபிகி ராஹாட்சசீ பிரிகார்த்திதா ஜீவாமிஹீனா ராமேனே முகூர்த்தமபி துக்கிதாஹ என் பிரபு ராமன பார்க்கக்கூடியவர்கள் தான் ரொம்ப பாக்கியம் உள்ளவர்கள் அந்த ராமன் சாட்சாத் சத்யசந்தனா இருக்கக்கூடிய பிரபு அந்த பிரபு தம் பத்மதல பத்ராட்சம் சிம்ம விக்ராந்தகாமினும் தன்யாக பஷ்யந்தி மே நாதம் கிருதஜ்ஞம் சத்யபாதினு தம் பத்மதல பத்ராட்சம் ராமன்ட முதல்ல அந்த கண்ணெடுக்குதான் கண்ணை கவரக்கூடியதா இருக்கு அதனால்தான் அப்படி தியாகர் வாழ் மங்களத்திலையும் சொல்லி ராஜீவ நயன தியாகராஜன் பாடினாலும் ராஜீவ நயனம் தான் தாமரைய போல கண்ண உடையவர் அப்படின்னு அர்த்தம் தம் பத்மதல பத்ராட்சம் சிம்ம விக்ராந்தகாமினும் தாமரைய போல கண்ணோட இருக்கார் சுவாமிங்கிற போது ஒரு லாலித்தம் ஒரு சௌமியத்துவம் இருக்கு ஆனா ஒரு க்ஷத்ரிய வீரனா இருக்கக்கூடிய சௌமியமா மாத்திரம் இருந்தா போறாது எங்க பராக்கிரமத்தை காட்டணுமோ அங்க காட்டணும் சுவாமி நடந்து வரபோதே அதுல ஒரு பெரிய ஒரு கம்பீரமான ஒரு தன்மை இருக்கு ஒரு மெஜஸ்டி இருக்கு சிம்ம விக்ராந்தகாமினம் சிம்மம் அது மாட்டில் உதாத்துனா வேற ஒருத்தர் கிட்டக்க போக முடியுமா அந்த மாதிரி நடந்து வரக்கூடிய பிரபுவை கிருதஜ சேனன்றி மறவாத பிரபு சத்தியத்தை விட்டு விலகாத பிரபு அப்பேற்பட்ட பிரபுவை பார்க்கறதுக்கு எத்தனை புண்ணியம் இருந்தா அந்த ராமனை பார்க்க முடியும் தன்யாக பஷ்யந்தி மே நாதம் கிருதஜம் சத்யவாதினு சீதை ராமனை விட்டு பிரிஞ்சிருக்கோமே ராமனை நான் நேரடியா பார்க்க முடியலையே அப்படிங்கிற தாபத்துவ புலம்புற அது ஒரு பக்கம் இது வாஸ்தவத்தை பார்த்தா நம்ம எல்லாருக்குமே பொருந்தும் ரொம்ப புண்ணியம் பண்ணியிருந்தால் ராமனை தரிசனம் பண்ணக்கூடிய பாக்கியம் யாருக்கு கிடைச்சது அங்க திரேதாயுகத்தை பகவான் அவதாரம் பண்ண பொழுது அங்க இருக்கக்கூடிய பக்தர்களுக்கெல்லாம் ஒரு குகனுக்கு ஒரு சபரிக்கு ஒரு சுக்ரீவனுக்கு ஒரு ஆஞ்சநேய சுவாமிக்கு ஒரு சீதாதேவிக்கு லட்சுமண பக்தர்களாக வந்து அவதாரம் பண்ண பிரபுக்கள் அவளுக்கெல்லாம் கிடைச்சது அப்புறம் ராமன் சரீரத்தை விட்டுட்டு வைகுண்டம் கிளம்பி போன பிறகு எத்தனையோ பக்தர்கள் தியாகராஜ சுவாமி ரொம்ப அண்மையில நமக்கு ரொம்ப பிரசித்தமா தெரிஞ்சவராக அதுக்கு முன்னாடி எத்தனையோ பெரியவாள்னா ராமன் நேர தரிசனம் பண்ணிருக்கா ராமதாசர் பத்ராஜன் ராமதாசர் அதே மாதிரி சமர்த்த ராமதாசர் வர ஆஞ்சநேயனுடைய அவதாரமா சொல்வார் அந்த ஸ்ரீராம ஜெயராம ஜெய ஜெயராமான்னு ராம திரையோதசாட்சியின் பேர் 13 அக்ஷரங்கள் கொண்டது அந்த மந்திரத்தை உயிர் மூச்சா வச்சிருந்து சிவாஜிக்கு ராஜகுருவாட்டமா இருந்தார் சமர்த்த ராமதாசர் இது மாதிரி துளசிதாசர் அவருக்கு எத்தனை மகான்களுக்கு இது மாதிரி ராமனுடைய தரிசனம் கிடைச்சிருக்கு கபீருக்கு கிடைச்சிருக்கு கபீர் தரிசனம் கிடைச்சதுதான் ரொம்ப கிளாசிக்கா ரெக்கார்ட் பண்ணி கொடுத்துருக்காரு நமக்கு குருவுடைய கிருப்பினால எனக்கு எதை பார்த்தாலும் ராமனா தெரியறது எங்க பார்த்தாலும் ராமனா இருக்கு அது மகல்ல ராத்திரியில சொப்பனத்துல உள்ள வெளியில எங்க பார்த்தாலும் ராமனா இருக்கே அந்த மாதிரி ஒரு அனுபவம் அந்த ராம
பாகர ராம அந்தர ராம பாகர ராம ஜஹா தேகே வஹா ராம ஹி ராம ஜஹா தேகே வஹா ராம ஹி ராம குரு கிருபா அஞ்சன பாயோ மேரே பாயி நாம பின்னாக்கச்சு தேக்கது நாகி ரொம்ப புண்ணியம் பண்ணுவா. ஆனா உலகத்துல இருந்திருக்கக்கூடிய அத்தனை ஜனங்களை பார்க்கும்போது ரொம்ப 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 மினிஸ்கியூல் மைனாரிட்டி, யாரோ ஒரு தியாகராஜர், ஒரு ராமதாசர், ஒரு துளசிதாசர், யாரோ ஒத்த ரெண்டு பேருக்கு தானே இந்த பாக்கியம் கிடைச்சிருக்கு. ரொம்ப பாக்கியம் இருந்தா தானே ராம தரிசனம் கிடைக்கும். இந்த கதையை திறக்கிற போது என்னைக்கோ நடந்த ஒரு சரித்திரம் நினைக்கக்கூடாது. தியாகராஜ சுவாமிகள் அவர் மகான் சார், அவர் தான் சொல்லுவார் நமக்கு அதெல்லாம் சரியா வருமானு, நான் மாட்டில் இன்னைக்கு அப்படி சாப்பிட்டு இருப்போம் அப்படின்னு இருக்கக்கூடாது. தியாகராஜ சுவாமிகள் கிடைச்சும்போது நமக்கு கிடைக்காதா, ஏதாவது ஒரு ஜென்மாவில் நமக்கு அந்த யோகியதையை கொடுக்க மாட்டாங்கன்னு ஆழணும் பகவான். அதுக்காக தான் ராமாயணம் கேட்கறது, பகவானை நினைச்சு பகவானுடைய சரணத்தை அடையணுமேன்னு தாபமாவது இந்த ஜென்மாவில் வரணும். அடையிறோமோ இல்லையோ அடையணுங்கிற ஏக்கமாவது மனசுல வரணும். ஏக்கம் இருந்தா சுவாமி என்ன பண்ணுவோம், கருணாமூர்த்தி சுவாமி கொஞ்சம் ஏங்கிட்டு கை கொடுத்து தூக்கி விட்டுருவார் சுவாமி. அந்த ஏக்கம் அதான் அழுதால் உன்னை பெறலாமேன்னு மாணிக்க வாசிகள் எல்லாம் சொன்னார். பகவானை நினைச்சு நினைச்சு உருகி கதறி எத்தனையோ மகான்கள்லாம் உன்னை அடைஞ்சிருக்காளே, என் ஜென்மா இப்படியே சாப்பிடுறது தூங்குறது இப்படியே உன்னா போயிடப்படாதே, உன் சனத்துல வந்து சேர்ந்துட்டா அப்புறம் மறுபடியும் ஜென்மா கிடையாது, மறுபடியும் ஒரு அம்மாவுடைய கர்ப்பத்தை பார்க்க வேண்டாம், அதுக்கு அனுகிரகம் பண்ணும்னு நித்தியம் ஒரு அஞ்சு நிமிஷமாவது இந்த எண்ணம், ஒரு நிமிஷமாவது இந்த எண்ணம் மனசுல வரணும். தன்யாக பஷ்யந்தி மே நாதம் கிருதஜம் சத்யபாதினு கீதம் துமயா பாபம் புரா ஜன்மாந்தரே கிருதம் ஏனேதம் பிராப்யதே துக்கம் மயா கோரம் சுதாருணம். ஜென்மாந்தரத்தை நான் இப்பேற்பட்ட பெரிய கடுமையான பாபம் பண்ணினோம் தெரியலையே, அதனால இப்படி தீராது துக்கம் வந்து மேல மேல பாதிக்கிறதே. ஆஸ்தவத்தில் ஜெகன்மாதாவுக்கு ஜென்மாந்தரம்னு ஒண்ணு கிடையாது, பிராரப்த கர்மான்னு ஒண்ணு கிடையாது. ஆனா மனுஷ ரூபத்துல அவதாரம் பண்ணி மனுஷனை போல நடிக்கிறதுன்னு தீர்மானம் பண்ணி திவ்ய தம்பதிகள் ரெண்டு பேரும் இறங்கி வந்துட்டாளோனோ, அதனால ஒரு மனுஷன் எப்படி புலம்பனோ அப்படி புலம்புற ஜென்மாந்தரத்துல பண்ண பாவம். கஷ்டம் வரபோது இதை பக்தர்கள்லாம் தெரிஞ்சுக்கணும். கஷ்டம் வரபோது சுவாமி என்ன ரொம்ப சோதிக்கிறாரு, ரொம்ப பேர் சொல்றார். அப்படி சொல்றதே ஒரு பாபமா போயிடும், சொல்லப்படாது, தோஷமா போயிடும். மகாபெரிவாளுடைய பூர்வாசிரம தம்பி, அவளை போல பெரிய ஞானியா சித்த புருஷாளா இருந்த மகான் சிவன் சார், மகாபெரிவாளை பத்தி உலகத்துல ரொம்ப பேருக்கு தெரியும், சிவன் சார பத்தி ரொம்ப பேருக்கு தெரியாது. அவ குளத்துக்குள்ள வழக்காட்டமாவே இருந்துட்டா, யாரோ பெரியவா பண்ண புண்ணியம், அவ சரணத்துல பல வருஷங்கள் அவளை வந்தனம் பண்ணக்கூடிய பாக்கியம், அவள்கிட்ட அப்படி அந்த சந்நிதியில பெருமனு அமர்ந்து இருக்கக்கூடிய பாக்கியத்தை கொடுத்தா. அவ தன்னுடைய புஸ்தகத்தை, தன்னுடைய மேக்னம் ஆபஸா 40 வருஷம் என்னுடைய தபஸ் முழுக்க இந்த புஸ்தகத்துல இருக்குன்னு ஒரு புஸ்தகத்தை நமக்கு அனுகிரகம் பண்ணி கொடுத்துருக்கா. ஏழுப்பிடிகள் மாந்தர்கள் அதுல எழுதியிருக்கா. தெய்வ சோதனைன்னு சொன்னா இட் மஸ்ட் பி ஃபாலோட் பை அ டிவைன் மிராக்குலஸ் இன்டர்வென்ஷன் ஆன் பிஹாஃப் ஆஃப் தி டிவோட்டி. ஒரு குழந்தைகளாசனுக்கு ஏதோ சமம் வந்துருக்குன்னா பகவான் என் பக்தன் நிரபராதின்னு கோஷம் பண்ணுவரே. ராமதாசனுக்கு இது மாதிரி ஒரு சிரமம் வந்துருச்சுன்னா சுவாமி போய் நவாபுக்கு அடைக்க வேண்டிய பணத்தை முழுக்க வட்டி முதலமா சேர்ந்து ராமலட்சுமண ரூபத்தை போய் அடைச்சிட்டு வந்துவிட்டாரே. தியாகராஜ சுவாமிகளுக்கு எங்கேயோ ஜலத்துல பிரவாகத்துல போன ராம விக்கிரகத்தை ஒரு வருஷம் கழிச்சு நதியில போன திருப்பி கிடைக்குமா, ஒரு வருஷம் கழிச்சு கிடைக்கும்படியா அவங்களும் பண்ணாரே. தேர் மஸ்ட் பி எ டிவைன் மிராக்குலஸ் இன்டர்வென்ஷன் ஆன் பிஹாஃப் ஆஃப் தி டிவோட்டி. நமக்கு கஷ்டம் வரும்போது அப்படி பகவான் வந்து குறுக்க வந்து நிற்கிறாரா, நான் கவலைப்படாத பாவத்தை நான் உனக்கு அனுகிரகம் பண்ணுறதுக்காக ஒரு திருவிழாவில் பண்ணிருக்கேன்னு சுவாமி சொல்றாரா. அந்த அளவுக்கு நாம் என்ன உயர்ந்தவர்களாக போயிட்டோமா? அதனால ஜாகநாத சுவாமிகளை போல மீனாபாயை போல அந்த மாதிரி மகான்களா இருக்கிறவர்களுக்கு மாத்திரம்தான் தெய்வ சோதனை. சார் வாக்குல எழுதுற போது தெய்வ சோதனை என்பது நம்ம போல இருக்கக்கூடியவர்களுக்கு அருளப்படுவது இல்லை, அது ஒரு பெரிய அருள். தெய்வ சோதனைங்கிறது பெரிய அருள். நமக்கு வரக்கூடிய கஷ்டங்கள் தான் பிராரப்த கர்மம். ஜென்மாந்தர பேர்ந்து கொண்ட மூட்டை விவேகியா இருக்கக்கூடாதுன்னு தெரிஞ்சுக்கணும். ஏதோ பாவம் பண்ணதுனால்தான் இந்த ஜென்மாவில நமக்கு கஷ்டம் வந்துவிட்டு இன்னொரு ஜென்மாவில கஷ்டம் வராமல் இருக்கணும்னா
இவெல்லாம் பண்ணாம இருக்கணும். பாகவதத்தை 19 வருஷம் சப்தாகமா மகாபெரிவா சந்நிதியில பெரிவா உத்தரவு பண்ணி வாட்டுப்பிடிக்கும் பெரிவா பூர்வாசிரமத்தை ஆங்கில சாஸ்திரா இருக்கும்போது 1973 1991 படிக்கும் பெரியவா எங்கெங்க இருந்தாலும் உபராஷ்டிரம் கோகுலாட்டினி சத்தாரம் பண்ணா தானே மூலகாரணம் பண்ணி ரெண்டு காலம் பிரவச்சனம் பண்ணுவார். பெரியவா உட்கார்ந்து உட்கார்ந்து தானே கிடப்பா. அதை 87 நேரடியாக நான் கண்ணால் பார்த்து அனுபவிச்சிருக்கேன். பாராயணம் மதுரம் பிரவச்சனம் மதுர தரம்னு பெரியவா கொண்டாடினான். இந்த பீஷ்மர் அம்புப்படுக்கு ஏற்படுத்தும் இருக்கிற பொழுது பாண்டவர்கள்லாம் போய் நமஸ்காரம் பண்ணால் தர்மபுத்திரை பார்த்த உடனே கண்ணில் பல்பலர் கண்ணீர் வந்துருத்தான் பீஷ்மருக்கு. இந்த மாதிரி உங்கள் குடும்பத்தில் போய் கஷ்டம் வந்ததே, இது என்ன காரணம், என்னமா சொல்ல முடியும், எந்த குடும்பத்தில் தர்மமே வழிபடுத்த நீ ராஜாவா இருக்கியோ, எந்த குடும்பத்தில் 10,000,000,000 யானைகள் கொண்ட பீமனே ரட்சகனாக இருக்கானோ, எந்த குடும்பத்தில் இருகைகளாலையும் பாணத்தை தொடுக்கக்கூடிய சக்தி கொண்ட சவ்யசாட்சியான அர்ஜுனன் வீரனாக இருக்கானோ, எந்த குடும்பத்தில் காந்தீவமே வில்லா இருக்கோ, எல்லாத்துக்கும் மேலாக எந்த குடும்பத்தை ரட்சிக்கிறதுன்னு அப்பிரமேயன் ஆபத் பாந்தவன் ஆஸ்ரித வத்சலன் தீனபந்து பக்த பட்சபாதி சொப்பிரகாசன் வைகுண்டநாதன் சனகாதி ஸ்துத்தியன் வேதாந்த வேத்யன் சர்வலோக சரண்யன் புண்ணியஸ்லோகன் புராண புருஷன் பரந்தாவன் சர்வேஸ்வரனே கங்கணம் கட்டிட்டு போபாலனா கிருஷ்ணா அவதாரம் பண்ணி வந்து இந்த குடும்பத்தை ரட்சிக்கிறதுன்னு ஒரு பெரிய ஜென்ம விரதமா எடுத்துட்டு இருக்காளோ, அப்பேற்பட்ட குடும்பத்துல போய் இந்த கஷ்டம் வந்து விட்டுனா இதுக்கு என்ன காரணம் சொல்ல முடியும்? காலத்துடைய கோளாரத்தை விட வேற ஒரு காரணம் சொல்ல முடியுமா? சர்வம் காலகிருதம் மன்யே பவகாம் ஜகத பிரியம் சபாவோ யத்வசே லோகஹ வாஹயோரிவகனாவரிகி எத்ர தர்மசுதோ ராஜா கதா பாணிகி பிரகோதரஹ கிருஷ்ணோஸ்த்ரீ காண்டிபம் சாஸ்திரம் சூர்கிருஷ்ணஸ்ததோ விபத்து. இந்த கட்டத்தை சொல்ற போது ஒரு வருஷம் பெரியவா கேட்டாளாம், இந்த பாண்டவர்களுக்கு இவ்வளவு கஷ்டம் வந்ததே என்ன காரணம் கேட்ட. மௌனமா வந்துட்டார். எப்படிக்கே பெரியவா பீஷ்மரே காரணம் சொல்ல முடியலங்கிற, நாம் என்ன காரணம் சொல்றது? பெரியவா சொன்னா எனக்கு காரணம் தோணுது. குந்தி கேட்டாளோனா பகவான் எங்களுக்கு கஷ்டத்துக்கு மேல கஷ்டம் வந்துட்டே இருக்கணும் கிருஷ்ணா. விபதூனஸ்வதி தத்ர தத்ர ஜெகத்குரு பவதோ தர்சனம் யத் ஸ்யாத் அபுனர்பவ தர்சனம். திரும்பி திரும்பி ஆபத்து உன்னை ஞாபகப்படுத்தும்படியா உன்னுடைய சாநித்தியத்துக்கு காரணமா உன்னுடைய கிருபைய உடனே ஓடி வந்து நீ நிற்கும்படியா செய்யக்கூடிய ஆபத்தா வந்து இருக்கணும்னு கேட்டாலும் அதனாலதான் கஷ்டம் வந்திருக்கு பாண்டவாளுக்கு. நம்ம மாதிரி சாதாரண மனுஷா இல்லை பாண்டவாள்லாம், 5 இந்திரன்களா இருந்தவா 5 பாண்டவர்களா வந்தாள் பாரதத்துல இருக்கு. அவள்லாம் புண்ணிய புருஷா, ஒவ்வொரு தேவதா சுரூபமா தர்மதேவத்தினுடைய அவதாரமாக தர்மபுத்தரும் அதே மாதிரி வாயுடைய அம்சமாக பீமனும் இந்திரனுடைய சுரூபமாக இந்த அர்ஜுனனும் நகுல சகதேவர்களுடைய பேரும் அஸ்வினி தேவர்களுடைய அம்சமா அப்படி தோன்றவர்கள், தேவதா சுரூபமா தேவதைகளுடைய அம்சமா தோன்றவர்கள். நம்ம மாதிரி பிராரப்த கர்மான்னு சொன்னா சரியில்லை, குந்தி பிரார்த்திச்சதுனால இந்த கஷ்டம் வந்திருக்கு போல் இருக்கு அப்படின்னு பெரியவா சொன்னா. அது பக்கத்துல ஒரு 49 பேர் இருப்பா பெரியவாளை சுத்தி பாபம் இவங்க படிச்சிருந்துருவா, நாங்கள் யாரும் பிரச்சனை பண்ணுவார். அவளுக்கு தான் இன்டைரக்டாக ஒரு உபதேசம். அவள் டிப்ளிகேன் பெரியவாளுடைய வாழ்க்கை முழுக்க ஒரு முள் படுக்கையாக இருந்திருக்கு. 73-74 வருஷம் மனுஷ சரீரத்தில் இருந்த காலம் முழுக்க வேற ஒரு மனுஷனாக இருந்தா அந்த கஷ்டத்துக்கு தலையை பிச்சுண்டு பைத்தியம் பிடிச்சு நடத்துறது எங்கேயாவது போயிருப்போம். அவள் சிரிச்ச முகம் மாறாமல் குருவாயிருப்பனுடைய தியானத்தில் தானும் சாந்தமாக ஸ்மித முகத்தோடு இருந்து வரக்கூடியவர்களுக்கும் தங்கிட்ட வரக்கூடிய பக்தர்களுக்கும் ஆர்வசி அப்படி இருந்தா அது அவள் இவ்வளவு கஷ்டம் வந்து அவள் கடைசி ஜென்மான்னு பெரியவா சொன்னான். மறுபடியும் ஜென்மா கிடையாது அவளுக்கு, யாரோ போய் பெரியவாள்கிட்ட சொன்னான் மாதிரி ரொம்ப கஷ்டப்படுறாரே பெரியவா அனுகிரம் பண்ணும்னு. அவர் சொன்னாரா கஷ்டப்படுறேன்னு அவர் சொன்னாரான்னு கேட்டா. அவருக்கு நீ நானும் அவரை பத்தி கவலைப்பட வேண்டாம், அவர் பாகவதம் படிச்சுட்டு இருக்கார், அவருக்கு கடைசி ஜென்மா அப்படின்னா. சிவன் சார் அவருக்கு வைகுண்டத்திலேருந்து விமானம் வரும்னு சொன்னார் சிவன் சார். இதெல்லாம் கிட்டக்கு இருந்து நெருங்கி பழகி பார்த்தவாளுக்கு தான் தெரியும் அந்த வாக்கு எப்படி சத்தியம்னு. அவள் 2004 சித்தி அடைஞ்சாள். அதுக்கப்புறம் பிரதி வருஷம் அவளுடைய புண்ணியத்திற்கு முன்னாடி பாகவதம் பல வருஷங்கள் அந்த பல்லூரில் பாராயணம் பண்ணக்கூடிய பாக்யம் அடியனுக்கு கிடைச்சது. ஒவ்வொரு வருஷமும் சப்தாகம் முடிஞ்சு காவேரியில் போய் அவருக்கு ஸ்நானம் பண்ணும்போது ஒவ்வொரு வருஷமும் ஒரு சேட்டில் முடியும். ஒவ்வொரு வருஷமும் அங்கே சொல்லி வச்சாப்பில் எவ்வளோ வரும்.
கருடன் வந்தாருன்னா வைகுண்டத்துல விமானம் இன்றைக்கு வாழ அழைச்சி போடுறதுக்கு வேற பிரமாணம் எப்படி சுவாமி வேற எப்படி பிரமாணம் காட்டுவார்? இப்படிதான் நாம ஜாடமாடியா இருக்கக்கூடிய பிரமாணங்களாக நாம தெரிஞ்சுக்கணும். அப்பேற்பட்ட புண்ணிய புருஷாளுக்கு இவ்வளவு கஷ்டம் வந்ததுன்னா ஜென்மாந்திரத்துல நிறைய பாபம் இருக்காருன்னு அர்த்தமா? இவ அம்மாவும் ஏதாவது எப்படி பிரார்த்திச்சு போய் கஷ்டப்பட்டாலும் தர்மத்தை விட்டு லவரேஷம் கூட விலகாமல் ஈஸ்வர தியானத்தை தவிர வேற ஒரு சிந்தனை இல்லாமல் சத்துவத்தில் பிறக்கணும்னு அவ அம்மா இன்னைக்காக நினைச்சிருப்ப. அதனால இந்த புண்ணியாத்மாவுக்கு இப்படி சபத்துக்கு நடுவில் பாகவதத்தையே குடும்ப புரியா படிச்சுருக்காரு. இன்டைரக்டா போதனம் என்ன பெரியவா இந்த இத்தனை ஸ்மரணம் இருந்தால வந்ததுனாக்க புண்ணிய புருஷாலா இருக்கிறவா அவதார புருஷாலா இருக்கிறவாளுக்கு பிராரப்தகரமா இல்லை. இருந்தாலும் நம்ம மாதிரி ஒரு மனுஷ ரூபத்துல அவதாரம் பண்ணதுனால ஜெகன் மாதாவும் நான் ஜென்மாந்திரத்துல என்ன பாகம் பண்ணேனோ தெரியவே இப்படி மேல மேல பட்ட காலையே படும் கெட்டக்குடியே கெடும்னு சொல்லுவாடு. மேல மேல கஷ்டம் வருதே கீதீஷம் தூமையா பாபம் புரா ஜென்மாந்தரே கிருதம் ஏதேதம் பிராபியதே துக்கம் மயாகோரம் சுதாருணம் திகஸ்து கலு மானுஷ்யம் திகஸ்து பரவஷ்யதா நசக்கியம் யத் பரித்யக்தும் ஆஹாத்மத்ய ஆத்மச்சந்தே ந ஜீவிதம். மனுஷனா பிறக்கிறதே ரொம்ப கேவலமான ஜென்மாவோ அதுலயும் போத்தியாருக்கு வசமா இருக்க முடியாது தூத்துனாக்க அதை விட பெரிய சிரமமா இருக்க சரீரத்தை விட்டுள்ளா உயிரை தியாகம் பண்ணுள்ளான்னு நினைச்சா அதுக்கு கூட வழி இல்லாமல் இருக்கு. நசக்கியம் யத் பரித்யக்தும் ஆத்மச்சந்தே ந ஜீவிதம். இப்படிதான் புறம்புற நான் என்னுடைய இடதுகால் ஒரு விரல் நுனியால ஒரு நகத்தால கூட சொப்னத்துல கூட இந்த ராவணனை தீண்ட மாட்டேனே அவனை போய் அடையணும் நீங்கள் தான் போய் சொல்றேன் எனக்கு சொல்றேன் துருபதேசம் பண்றேனே சரணேனாபிசௌகேனஸ்பிருஷேயம் நிஷாசரம் ராவணம் கிம் புனரகம் காஹமயேயம் விகர்ஹிதோ ராமனுடைய குணங்களை நினைச்சாளா சுவாமி ரொம்ப கருஷனோட கருணையோட இருப்பாளே கருணாமூர்த்தி ஆச்சேதான் கருணா காபுஸ்தான் சுவாமி தேசிகன் தசாவதார ஸ்தோத்திரத்துல ஒவ்வொரு அவதாரத்துக்கும் ஒரு ஸ்லோகம் பத்து அவதாரங்களையும் சேர்த்து சம்மரைஸ் பண்ணி ஒரு ஸ்லோகம் அப்படி சம்மரைஸ் பண்ணி சொல்லக்கூடிய ஸ்லோகத்துல ஒவ்வொரு அவதாரத்துக்கும் இருக்கக்கூடிய டிஸ்டிங்டிவ் குவாலிட்டியா ஒரு ஒரு அட்ஜெக்டிவா ஒரு விசேஷமா போட்ட ராமாவதாரத்துக்கு என்னடா பெருமை தனி பெருமை என்றால் கருணுதான். அதனாலதான் கருணா காகுஸ்த அப்படின்னு ஒரு பதம் போட்ட கருணா காகுஸ்த கிரீடா வல்லப கல்கவாக கல்கின் இது பிரத்யகம் ஜல்பந்த புருஷாக புதந்தி புவனம் புண்ணியோக பண்ணியாபனாக அந்த ஸ்லோகம் இச்சாமீன விகார கச்சப மகா கோத்திரன் கதிர்ச்சாகரே இப்படி ஒவ்வொரு அவதாரத்தையும் சொல்ல போது கருணா காகுஸ்தான்னு சொன்ன கருணைக்கு பேர் போனவன் சுவாமி. அந்த சுவாமியை பத்தி நினைக்கிற கியாகதா பிராக்யா ரொம்ப உலகத்த முழுக்க உங்களுடைய கியாதி பரவி இருக்கே மகா புத்திமானாச்சே சானுக்ரோஷா சானுக்ரோஷ்ச ராகவா ரொம்ப கருஷனோடு இருக்கக்கூடிய பிரபு சத்தான விருத்தியை தவிர அதுலேருந்து ஒரு அவதேசம் கூட விலகாமல் இருக்கக்கூடிய பிரபு இப்ப திடீர்னு மனசுல ஈவரக்கம் இல்லாமல் என்னை காப்பாற்றுங்கிற எண்ணம் இல்லாமல் போயிட்டா உங்களுக்கு சத்ருத்தோ நிரனு குரோஷா சங்கேமத் பாக்ய சம்சயாது உங்க மேல குற்றம் இல்லை என்னுடைய போராட காலமானது உங்க மனசுல இருக்கக்கூடிய கருணையை வச்சு போக முடியா பண்ணுறது போல்ருக்கேன். எந்த பிரபு அங்க 14,000 அரக்கர்களோ ஒன்றரை மூர்த்த காலத்துல சகாயம் இல்லாமல் அசகாய சூரனாக அனபாய சாகசமாக இருந்து நிகிரம் பண்ணானோ அப்பேற்பட்ட பிரபு இப்ப என்னையே வந்து என்ன மீட்டும் போகாமல் இருக்கா தெரியலையே. சதுர்தசகஸ்ராணி ராட்சசானாம் ஜனஸ்தானே சகஸ்ராணி சதுர்தசா எனைக்கேன நிரஸ்தானி சமாம் கிம் நாபிபத்யதே விராதம் எப்பேற்பட்ட வீரம் அந்த வீரமா இருக்கக்கூடிய அசுரனை இப்படி ஒருவனா இருந்து நிக்ரமன்னாளே சுவாமி விராதோதண்டகாரண்யே ஏன ராட்சச புங்கவா ரணே ராமேண நிகதா சமாம் கிம் நாபிபத்யதே அப்படி விராதனை வரம் பண்ணி ஜெயிச்சு என் பிரபு இன்னும் என்ன வீட்டுக்கு போகாமல் இருக்காளே
நான் இருக்கக்கூடிய இடம் தெரியாமல் இருக்கோ, எந்த ஜட்டாயுசு உயிரோடு இருந்தா இந்த சீதைய ராவணன் தான் தேடி கொண்டு போனான்னு என் பிரபுடத்தில் சொல்லுவரோ, அந்த ஜட்டாயுசும் கீழ் விழுந்துட்டானே, ராவணனுடைய அந்த அஸ்திரத்துக்கு வசப்பட்டு ரெக்கை எழுந்து கீழ் விழுந்துட்டானே, கீழ் விழுத்துட்டானே ராவணன், யார் போய் சொல்லுவார் சுவாமி இடத்துல, ஹிருதே தியோ திகத்வாமாம் ராகவாயன் நிவேதயேது ருத்ரராஜோபி சரணே ருத்ரராஜோபி சவதே ராவணேன நிபாதிதஹ. இங்க நான் இப்படி ராவணுக்கு வசமா இருக்கேன்னு என் பிரபுக்கு தெரியாது, தெரியும், தெரிஞ்சா ரொம்ப கோபத்தோடு தன் பாணங்களால் ராட்சசாளுடைய பீஜமே இல்லாம உலகத்துல ராட்சசங்கிற பேரே இல்லாம பண்ணிடுவாரே. எதிமாம் இக ஞானியாது வர்த்தமான சராகவா அத்தியமானி அபிக்குத்தா குரியாலோகமராட்சசு. இந்த லங்கையானது ருத்ரபூமிக்கு சமமா போகுது, எங்கேயோ சிதையிலேருந்து கிளம்பக்கூடிய புகை இந்த ஊரை முழுக்க சூழப்பொழுது அங்க இருக்கக்கூடிய மாம்சத்தை சாப்பிட்றதுக்காக கழுகண்ணா ஆகாசத்துல அப்படியே வட்டம் விட போறது. சிதா தூமா குலபதா ருத்ரமண்டல சங்குலா அச்சிரேண துலங்கேயம் ஸ்மசான சதிருஷி பவேத். எவ்வளவு தாபத்தோடு சொன்ன வார்த்தை, அந்த பதிவிரத்தையுடைய வாக்கு அப்படியே பதிச்சு போயிடுச்சேன். அதனால ஒரு முக்கியமான ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கணும், யாரும் மனசு வருத்தப்பட்டு அவன் பலகீனனா இருக்கலாம், உனக்கு பதிலடி கொடுக்க முடியாதவனா இருக்கலாம், ஆனா தாபப்படுறது யார் வேணா தாபப்படலாமோனோ, சாதுவா இருக்கக்கூடியவன் தாபப்பட்டான்னா தெய்வம் அவனுக்காக எடுத்து உன்னை சிக்ஷிக்கும். அதனால யார் மனசுக்கும் தாபம் கொடுக்க முடியாது, ஒரு காரியத்தை செய்யப்படாது, ஒரு வார்த்தையை பேசக்கூடாது, மனசால கூட வேற ஒருத்தருக்கு தாபம் பெற முடியாத ஒரு எண்ணம் மனசு வரக்கூடாது. இதற்கு எப்படி என் விரிவா ஒரு நாளைக்கு பேசிட்டு இருக்கோம் என்கிட்ட சொன்னா, கடைசி 12 வருஷமா அவ சன்னியாசாசிரமத்துல இருந்தா, 1992 வியாச பூஜை அன்னைக்கு சன்னியாசம் வாங்கிட்டா. அன்னைக்கு முதல் நாள் சன்னியாசம் வாங்கிக்க போறான்னு தெரிஞ்ச உடனே முதல் நாள் வெள்ள வேஷ்டி இருக்கும்போது முதல்ல தரிசனம் பண்ணேன். அப்புறம் 12 வருஷம் அடிக்கடி தரிசனம் பண்ணக்கூடிய பாக்கியம் கிடைச்சது. அப்படியே பேசும்போது ஒவ்வொரு சமயம் ஏதாவது ரத்னங்கள் வரும் அவ வார்த்தையில இருந்து. அவசம்னா இந்த ஒரு தர்மத்தை கட்டி அப்படி சிந்தா போறோம், யார் மனசும் வருத்தப்படாதபடி நடக்கணும், இந்த தர்மத்தை பிடிச்சு விட்டா மீது தர்மங்கள் தான் தானான நடத்தும் செய்யணும். ஜெகன் மாதாவுக்கு எவ்வளவு தாபத்தை கொடுத்தான், அதுவும் ஸ்திரீகள் தாபப்படும்படியா சில பேர் அப்படி யாராவது ரொம்ப அட்டூழியமா பட்டுடுவது, அது பின்னாடி போய் குடும்பங்கள் தான் பாதிக்கும். சுவாசனி சாபம்னு பேரு, இதெல்லாம் பிரத்யட்சமா பார்க்கணும், பல குடும்பங்கள்ல பார்க்கணும். குழந்தைகள்லாம் காரணமே இல்லாம கஷ்டப்படுறா, கஷ்டப்படுறான்னா என்ன காரணம்னா, 2-3 தலைமுறை முன்னாடி ஏதோ தப்பு நடந்திருக்கு, அது பின்னாடி வரக்கூடிய குழந்தைகளை போய் பாதிக்கிறது. அதனால நாம நன்னா இருக்கிறது மாத்திரம் இல்லை, குழந்தைகள் பேரும் பேத்தி கொள்ளு பேரும் கொள்ளு பேத்தியெல்லாம் சௌக்கியமா இருக்கணும்னா, யாருக்கும் மனசளவுல கூட ஒரு தப்பான எண்ணம் மனசுல வரக்கூடாது. அதுதான் பகவான்கிட்ட போய் பிரார்த்திச்சுக்கணும், சுவாமிகிட்ட என்னெல்லாமோ கேட்கிறோம், வீடு வேணும், வாசல் வேணும், ப்ரமோஷன் வேணும், விசா வேணும், ஏதாவது கேட்டுட்டே இருப்போம், முன்னாடி லௌகிகமா கேட்டுட்டு இருப்போம். இதெல்லாம் வரும் போகும், ஆகமாபாகியா இருக்கு, அது ஒன்றும் பிரயோஜனம் இல்லை. 2 விஷயம்தான் ரொம்ப முக்கியமா கேட்கணும் சுவாமிகிட்ட, சுத்தமான பக்தி, மனசு சுத்தமா இருக்க முடியாது, நீ அனுகிரகம் பண்ணோம், உன்னுடைய கிருபை வரும், இதானே கேட்கணும். இதை கேட்க தெரியாம ஏமாந்து போயிட்டு இருப்போம், பகவான்கிட்ட போய் பரம சுத்தமா ஒரு தப்பான எண்ணம் கூட மனசுல வராதபடி நீ அனுகிரகம் பண்ணும். அந்த மாதிரி ஒரு வம்சம் முழுக்க அப்படி இருந்திருக்கு, நம்ம தேசத்துடைய ஒரு பெருமையே அந்த சம்ஸ்காரம் அப்படிதான். ஒரே ஒரு ரொம்ப ரசமான ஒரு ஸ்லோகம் அதுக்காக சொல்றேன், ரகுவம்சத்த காரதாசன் சொல்ற, சுவாமி வைகுண்டம் கிளம்பி போயிட்டார், ராமன் ராமனுடைய புத்திரனா இருக்கக்கூடிய குஷாவதின்னு ஒரு ஊரை அமைச்சிருந்து அங்க ராஜ்ய பரிபாலனம் பண்ணிருக்கிற போது ஒரு நாளைக்கு ராத்திரி இவர் படுத்துட்டு இருக்கார், கடவுள்தான் சாத்தியாச்சு உத்தரம் வர முடியாது, அந்த திவ்யரூப ராமத்தோடு ஒரு ஸ்திரீ வந்து நின்றாளாம். அப்ப கேட்டார், காத்வம் சுபே கஸ்ய பரிக்ரஹோவா கிம் வா மதப்யாகம காரணம் தே ஆச்சக்ஷ்வ மத்வா வசினாம் ரகூனாம் மனப்பர ஸ்திரீ விமுக பிரவிற்த்தி. அம்மா நீ யாருன்னு கேட்டாள், இப்படி வந்திருக்கேளே, எனக்கு பின்னாடி வந்த காரணம் என்ன, நன்னா பதில் சொல்லுங்கோ. இந்த ரகுவம்சத்துல வந்துருவா எல்லாருமே இந்திரியங்களை வசப்படுத்தி வச்சிருவா, மனசளவுல சொப்பனத்துல கூட அவளுக்கு
வேற ஒரு அந்நிய ஸ்திரீ தன் பத்னியை தவிர வேறு ஸ்திரீயுடைய ஸ்மரணம் வராது. அந்த மாதிரி ஒரு தர்மத்தை நாங்கள் அனுஷ்டிச்சிருக்கோம், அதுக்கு தகுந்தாவில் பதில் சொல்லுவோம் கேட்டாலும். சாட்சா அயோத்தியுடைய அதிதேவத்தை வந்திருக்காவ இப்படியும் தான் ஒரு ஒரு கால் ஸ்லோகத்தை இந்த சம்ஸ்கிருதியுடைய சாரத்தை போய் சொல்லிவிட்டாளே. அதே மாதிரி மகாபிரிவா என்ன பண்ணா, ஒரு பெரிய பண்டிதர், அவரே எங்கிட்ட நேரடியாக சொன்னதுனாலும் தெரியும், பெரியவாழ்கிட்ட போன பொழுது நீ பிரதாபருத்ரியம் படிச்சிருக்கியான்னு கேட்டாலாம். பெரியவா பிரதாபருத்ரியம்னு காவியத்தில் ஒரு பெரிய காவியம் இருந்தது, அவர் பேசாமல் இருந்திருக்கார், படிச்சிருக்கேன் ஆனால் ஸ்லோகங்கள்லாம் டக்குன்னு அவனுக்குமா தெரியல, ரத்னமாட்டமாக ஒரு ஸ்லோகம் இருக்கே அவனுக்கு தெரியுமோன்னு பெரியவா எடுத்து பரிகாசேப்பியனும் உச்சித்தியம் ஸ்வப்னேபி அந்யபதூ கதாஹாம் சத்ரு அபி அகுணாரோபம் காகதீந்திரோன மிஷ்யதீ. எப்பேற்பட்ட ஸ்லோகம், பெரியவா அவன் தெரியாத விஷயமே கிடையாது. அங்கே ஒரு ராஜா காகதீந்திரங்கிற ராஜாவை பற்றி, காகத தேசத்தை சேர்ந்த ராஜாவை பற்றி சொல்கிற மூணு விஷயம் சொன்ன. பரிகாசத்தில் கூட அனுச்சிதமாக ஒரு வார்த்தை இருக்காது, ஸ்வப்னத்தில் கூட தன் பத்னியை தவிர வேற ஸ்திரீயுடைய ஸ்மரணம் இருக்காது, விரோதியாக இருந்தால் கூட அவர் மேலே தப்பான ஒரு விஷயத்தை ஆரோப்பணம் பண்ணுறது கிடையாது. அந்த மாதிரி தான் சம்ஸ்கிருதி. இப்பேற்பட்ட ஒரு சம்ஸ்கிருதி நிரம்பி இருக்கக்கூடிய ஒரு வம்சத்தில் அப்படி அந்த பரம்பரையில் தானே நாங்கள் எல்லாரும் வந்து பிறந்திருக்கோம். இதை நினைச்சுக்கணும், தாபப்படும்படியாக வேற ஒருத்தர் தாபப்படும்படியாக நடந்துக்கப்படாது, மனசால் நினைக்கப்படாது, வாக்கால் ஒரு வார்த்தை பேசப்படாது. ஜெகன்மாதா தாபப்படுறாள், ஸ்திரீகள் அவதையாக இருக்கிறவாளால் ஒன்றும் பதில் சொல்ல முடியாது. அவள் தாபப்படும்படியாக அவங்க நடந்து விட்டா அந்த ஸ்திரீயுடைய சாபம் வந்து பின்னாடி பாதிக்கிறது. லங்கை முழுக்க அப்படியே ருத்ரபூமிக்கு சமமாக போயிடுது, எந்த முகூர்த்தத்தை சொன்னாலோ தெரியாது, அப்படியே ஆயிடுச்சே. அச்சிரேண துலங்கேயம் ஸ்மசான சதிஷி பவேது. அது மாத்திரமில்லை, இன்னும் பலவாறு புலம்புறேன். தன்யாக, இது வந்து காயத்ரி ராமாயணத்தில் ஒரு ஸ்லோகம், தன்யாக தேவாதய சர்வே சகந்தர்வாக பரமர்ஷய கந்தர்வாக பரமர்ஷய மம பஷ்யந்தி ஏநாதம் ராமம் ராஜீவலோச்சனம் தன்யாக தேவா சகந்தர்வாக. தேவர்களும் கந்தர்களும் ரிஷிகள்லாம் ரொம்ப பாக்கியம் பண்ணவா, 16 வருஷத்துக்கு அப்புறம் வனவாசம் முடிஞ்சு திரும்பி போகக்கூடிய ராமனை பார்க்க போற, வனவாசத்துல இருக்கக்கூடிய ராமனையும் நேரடியா பார்க்கிறாள் ரிஷிகள் தான். தன்யா தேவா சகந்தர்வாக, அவள்லாம் பகவானை பார்க்கிறாளே, ராஜீவ் நேத்திரமா இருக்கக்கூடிய ராமனை பார்க்கிறாளே, அவள்லாம் ரொம்ப புண்ணியம் பண்ணவா. ஸ்ரேயோமே ஜீவிதான் மத்தும் விஹீனாய மகாத்மன ராஹமாத்து அக்ரிஷ்ட சாரித்ராத்து ஷூராத்து சத்ரு நிபர்ஹணாத்து. நான் உயிர் வாழறத விட, ராமனை விட்டு பிரிஞ்சு உயிர் வாழறத விட உயிர் இழக்கிறது தானே மேல். ஏன்னா என் பிரபு எப்பேற்பட்டவன், ராமாத் அக்ரிஷ்ட சாரித்ராத்து. கொஞ்சம் கூட அவனுடைய சாரித்திரத்துல நடத்தல, கொஞ்சம் கூட ஒழுக்கத்திலேருந்து தவறுனான்னு ஒரு க்ஷணகாலம் ஒரு இமேல் கூட காட்ட முடியாது. ராமன் அக்ரிஷ்ட சாரித்ராது சூராது சத்ரு நிபர்ஹணாது. மகாசூரன் சத்ருக்களையெல்லாம் துவம்சம் பண்ணக்கூடிய பிரபு, அப்பேற்பட்ட பிரபு விட்டு நான் பிரிஞ்சு வாழத்தை விட உயிர் இழக்கிறது தானே தேவட. இப்படியெல்லாம் பலவாறு புலம்பக்கூடிய ஜெகன்மாதா 26வது ஸ்லோகத்தை கடைசியில மகான்களை ஸ்மரணம் பண்ணி அவளுக்கு ஒரு நமஸ்காரம் பண்ணாலாம். தன்யாக்கது மானா மகான்கள் அவளுக்கு பிரியம்னு ஒன்று கிடையாது, அப்படியும்னு ஒன்று கிடையாது. பிரியம் வந்துட்டா ஒரே குதூகலமாக இருக்கிறது, அப்படியும் வந்துட்டா பயம்னு பயப்படுறது, இது ரெண்டும் கிடையாது. மனசை ஜெயிச்சவா ஜிதாத்மனு மகாபாகாக ஏஷாம் நஸ்த பிரியா பிரிய. பிரியம் அப்பிரியம் ரெண்டும் கிடையாது, துந்து பாவத்துக்கு அப்பாற்பட்டவாடா இருக்கிறவா. அவள் மாதிரி இருந்துட்டா அவரையே இல்லை, அவள் மாதிரி இருக்க முடியல. அவளுடைய சரணத்தில் போய் நமஸ்காரமாவது பண்ணலாம் அப்படின்னு நமஸ்காரம் பண்ணுறாள். மகான்களுக்கு நமஸ்காரம் பண்ணால் அது ஒன்றும் வீணாக போகிறதே கிடையாது. 26வது ஸ்லோகத்தில் கடைசியில் மகான்களுக்கு நமஸ்காரம்,
27 திரிஜதா சுக்னம் 29 சுமதிமித்தானி மேல ஆஞ்சநேயர் ராமன் சரித்திரத்தை ஞானம் பண்ண போறாள், அங்குரியத்தை காட்ட போறாள், மேல மேல க்ஷேமத்துக்கு மேல க்ஷேமம், உத்தரோத்தர அபிவிருத்தி தான் ஏற்பட போகுது. எல்லாம் மகான்களுடைய பிரசாதத்தை மகான்களை ஸ்மரணம் பண்ணி நமஸ்காரம் பண்ணார். தியாகிருவாள் பஞ்சரத்னம் பண்ணாரோனும் அதுல எந்தவோ மகானுபாகவும் கடைசியில சீராகத்துல போய் அதை அந்த கீர்த்தனையை அமைச்சார். சங்கீதத்துல பிரவேசம் இருக்கிறவாளுக்கு தெரியும், இந்த ஸ்ரீ மத்தியமாவதி மணிரங்கு கிட்டத்தட்ட ஒரு மாதிரி இருக்கும். அது ஏன் ஸ்ரீராகமா இருக்கட்டும், மத்தியமாவதியா இருக்கக்கூடாதா, கடைசியில பஞ்சரத்னத்துல கடைசியில இருக்கும், மத்தியமாவதியா இருக்கக்கூடாதா, ஸ்ரீனா மகாலட்சுமின்னு ஒரு அர்த்தம். இந்த மகான்களுக்கு நமஸ்காரம் பண்ணக்கூடிய பாவமானது மகாலட்சுமி அவதாரமா இருக்கக்கூடிய சீத வாக்கால வெளிப்பட்டிருக்கு ராமாயணத்துல, ஸ்ரீவுடைய வாக்கிலேருந்து வெளிப்பட்டிருக்குன்னு காட்டுறதுக்காக தான் அப்படி அந்த ஸ்ரீராகத்துல பிரச்சனை பண்ணாருன்னு நமக்கு தெரியாது. மகான்கள் அவ வந்து ஒரு பேனாவையும் பேப்பரையும் எடுத்துட்டு ஃபர்ஸ்ட் டிராஃப்ட் செகண்ட் டிராஃப்ட் தேர்ட் டிராஃப்ட்னு கட் பண்ணி கிராஸ் பண்ணி அப்புறம் கடைசியில் ஒரு பாட்டு எழுத உள்ளேந்து இருக்கக்கூடிய அனுபூதி அப்படியே பொங்கிந்து ஏற்பட்டு வெளியில வந்தது. மகான்களுடைய இடத்துல பகவான் இருந்து பேச வச்சிருக்க. அதனால அந்த சாகித்யத்திலையோ ராகத்திலையோ தாளத்திலையோ எதுலையுமே அவ எப்படி பாடினாலோ அப்படியே பாட வேண்டியதுதான் நம்முடைய தர்மம். அதை போய் நாம் கொஞ்சம் மாற்றி கிருத்தி பாடுறேன்னு நம்முடைய கிரியேட்டிவிட்டிங்கிறது அங்கே இல்லை. கிரியேட்டிவிட்டி ஏற்கனவே அவ காட்டிட்டா, நீ வந்து அதை ஃபெய்த்ஃபுல்லாக ஃபாலோ பண்ணுறதுதான் உன்னுடைய தர்மமாக இருக்கு. இப்படி ஸ்ரீராகத்தில் ஏன் பாடினார்னா, இது ஸ்ரீவுடைய வாக்கிலேருந்து வந்த கருத்து இது. மகான்களுக்கு நமஸ்காரம் என்றேன் நாள் ஏதன் மத்தியில் திருஜடேன்னு ஒரு ராட்சத ஸ்திரீ அவ படுத்துண்டபடியே ஒரு சொப்னம் பார்த்துருக்காள். அது படுத்துண்டபடியே சொன்னாலும் ராட்சசி திரிஜடா விருத்தா ஷயானா வாக்கியம் அப்ரவீத். புஸ்தகத்தில் பார்த்தேன்னா பிரபுத்தா வாக்கியம் அப்ரவீத்னு இருக்கும். பிராச்சீனமான பாட்டம் ஷயானா வாக்கியம் அப்ரவீத். ஏன் இந்த ஷயானாங்கிற பாட்டத்தை எடுத்துக்கணும்னா, ஷயானானா படுத்திருந்தாள்னு அர்த்தம், பிரபுத்தானா விழுத்து கொண்டாள்னு அர்த்தம். விழுத்து கொண்டாலும் அதுக்கு முன்னாடி தூங்கியிருக்காங்கன்னு அர்த்தம் போனோம். உதய காலத்துல போய் தூங்கி பார்க்கிற பகல்ல பார்க்கக்கூடிய சொப்னத்துக்கு ஒன்றும் வேலை கிடையாது. அது பிராம்ம முகூர்த்தத்துல பார்க்கக்கூடிய சொப்னமா இருந்தா, அது நல்ல சொப்னமா இருந்தா உடனே ஏந்துடணும் பதிச்சுடுன்னு. துஷ்வப்னமா இருந்தா ஒரு 5 நிமிஷம் படுத்துட்டு பகவான ஸ்மரணம் பண்ணி துஷ்வப்ன நாசநாயனமாக பகவான ஸ்மரணம் பண்ணிட்டு அப்புறமா ஏந்துக்கணும். ரொம்ப நாய் படுத்துக்க கூடாது 5 நிமிஷம். ஏன்னா உதயத்துக்கு முன்னாடி எப்படி ஏந்துடணும், இது பிராம்ம முகூர்த்தத்துல 4 மணி 4:30 மணிக்கு அப்படி சொப்னம் வந்ததுன்னா இது நல்ல சுக்னமா இருந்தா உடனே பதிக்கும்னு சொல்லுவா. இவ உதயம் தாண்டி படுத்திருந்தான்னு சொன்னா அந்த சுக்னம் பதிக்க போடுறது இல்லை. இவ வருமனை படுத்திருந்ததுக்காக தூங்கல. அதனாலதான் ராட்சசானாம் அபாவே பர்த்துரஸ்யா ஜயாயச்சா. நான் சுக்னத்தை பார்த்தேன், ரொம்ப கடுமையான சொப்னம், மேய்ச்சல் இருக்கும்படியா செய்யக்கூடிய சொப்னம்னா கடுமையான சொப்னம் எப்படி ரோமாஞ்சத்துக்கு காரணமா இருக்கும், மேய்ச்சல் இருக்கும்படியா செய்யக்கூடிய சொப்னம் எப்படி கடுமையா இருக்கும், யாருக்கு தாருணம், தாருணம்னா கடுமையா இருக்குன்னு அர்த்தம். ரோமஹர்ஷனம்னா மேய்ச்சல் இருக்கும்படியா செய்யக்கூடியது. யாருக்கு தாருணம், யாருக்கு ரோமஹர்ஷனம், ராட்சசானாம் அபாவா. ஏன் ராட்சசர்களுக்கெல்லாம் பெரிய ஒரு நாசம் ஏற்பட போகிறது, அதை காட்டுறதுக்காக தாரணமா இருக்கு. இவளுடைய பர்த்தாவான ராமனுக்கு ஜெயம் ஏற்பட போகுது. இதை கேட்க சீதைக்கு ரோமர்ஷனம் ஏற்படும், கேட்கிறவாளுக்கெல்லாம் பக்தாளுக்கெல்லாம் ரோமாஞ்சம் ஏற்படும். பர்த்தூரஸ்யா ஜயாயச்சா. அந்த சொப்னத்தை எப்படி பார்த்தேன் தெரியுமா, கஜதந்தமயீம் திவ்யாம் சிம்பிகாம் அந்தரிக்ஷகாம் யுக்தாம் ஹம்ச சஹஸ்ரேணே ஸ்வயமாஸ்தாய ராகவஹா. தந்த சிவிகையான ஏற்பட்ட ஒரு பெரிய பல்லக்கு, 1000 ஹம்சங்கள் இழுக்கிறதா, அப்பேற்பட்ட பல்லக்குல என் பிரபு ராமன் சீதையோட லக்ஷ்மணனோட வரும்படியா நான் சொப்னம் பார்த்தேன். சாகரேண பரிக்ஷித்தம் ஸ்வேதம் பர்வதமாஸ்திதா ராமேண சங்கதா சீதா
பாஸ்கரேண பிரபாயதா ஒரு பெரிய விடவிடையான ஒரு பர்வதம், நாலு பக்கத்திலையும் சமுத்திரத்தால் சூழப்பட்டிருக்க கூட நினைவது ஒரு பர்வதம். அந்த பர்வதத்துடைய சிகரத்துல சுவாமி சீதையோட லட்சுமணனோட இருக்கிறத பார்த்தேன். சீதை எப்படி இருந்தார் ராமனோட இருக்கக்கூடிய சீதை தெரியுமா? பாஸ்கரேண பிரபாயதா, சூரியனை விட்டு பிரியாமல் இருக்கக்கூடிய சூரியனுடைய பிரபைய போல. இந்த திருஷ்டாந்தம் மூணு இடத்துல முக்கியமா சீதை பார்க்காத ஏற்கனவே ராவணன் சொல்ற போது சொல்லிருக்க, அனன்யா ராகவேனாகம் பாஸ்கரேன பிரபாயதா. அதாவது சூரியனுடைய பிரபைன்னு சொன்னா கூட சூரியன் வேறையா, அந்த சூரியனுடைய பிரபை வேறையா, ரெண்டு ஒண்ணு தானே. அதனாலதான் சீதை பார்க்காத சொன்னாள். சீதை சொன்னாள்ன்றது த்ரிஜத்துக்கு தெரியாது, த்ரிஜத்தை இண்டிபெண்டா அதே திருஷ்டாந்தம் சொல்ற. பின்னாடி சுவாமி வாக்கால் ராமன் வாக்கால் சொல்ல போற, ஒத்தனை சொன்னது இன்னொருத்தருக்கு தெரியாது. இது ஆகுடம்னு பேரு சாஸ்திரங்கள்ல அப்படி சொல்லுவா. ஈஸ்வர சங்கல்பம் தான் இந்த மாதிரி ஒரு வார்த்தை, இந்த மாதிரி ஒரு திருஷ்டாந்தம் ஒருத்தருடைய வாக்கில் வருதுன்னா ஒத்தனை சொன்னது வேற ஒருத்தருக்கு தெரியாம இண்டிபெண்டா கொராபரேட் பண்ண முடியாம இருந்திருக்கு. ராமனை விட்டு பிரிஞ்சு இருக்கக்கூடிய சீதை, அந்த சீதை சந்தோஷப்படும் முடியா திருஜத்தை சொல்ற. ராமேண சங்கதா சீதா, ராமனோட சேர்றாள் சீதை. பாஸ்கரேண பிரபாயதாக அப்படி சொன்னத்தை பார்த்தேன். பெரிய ஒரு பர்வதத்துடைய சிகரத்துல ராமனோட சேர்ந்து சீதை சூரியனோடு சேர்ந்து இருக்கக்கூடிய பிரபையை போல பார்த்தேன். இந்த சூரியனுக்கு இருக்கக்கூடிய பிரபைங்கிற திருஷ்டாந்தம் மூணு இடத்துல வால்மீகி சொன்னாலும் இது அப்படியே சாரமா புழிஞ்சு நமக்கு சுவாமி தேசிகன் ரகுவீர கஞ்சத்துடைய முதல் ஸ்லோகமாக ஜெய தியாகஸ்ருத சந்திராச த்வாந்த வித்வம்சனோதய பிரபாவாம் சீதயா தேவ்யா பரம வியோம பாஸ்கரஹ. சூரிய குலத்துல பிறந்து மாத்திரம் இல்லை, ஒரு பெரிய சூரிய நாட்டமா ஞான சூரிய நாட்டமா பிரகாசிக்கிறாள் சுவாமி. அந்த சூரியனுக்கு யாரு பிரபேனா? சீதை தான் பிரபே. பிரபாவான் சீதையா தேவ்யா பரம வியோம பாஸ்கரஹ. இந்த பரம வியோமங்கிறது வேதத்துல சொன்ன விஷயத்த அப்படியே சுவாமி தேசிகன் அனுகிரம் பண்ணி கொடுத்துட்டார். வேதத்துல போய் பிரம்மத்தை பத்தி சொல்ற போது சத்தியம் ஞானம் அனந்தம் பிரம்மா யோ வேத நிகிதம் குஹாயாம் பரமே வியோமன் சோஷ்ணுதே சர்வான் காமான் சஹா. பரமே வியோமன் வேதம் சொல்லித்து அத பரம வியோம பாஸ்கரஹா அப்படின்னு சுவாமி தேசிகனுடைய திருவாக்கு. அப்படி சீதையை பார்த்தேங்கிறாள், திருஜிட்ட சொப்பனத்தை பார்த்தேங்கிறாள். அது மாத்திரம் இல்லை, ஆகாசத்துல நாலு தந்தங்களோடு இருக்கக்கூடிய ஒரு பெரிய யானை மேல சுவாமியும் லட்சுமணனும் வரக்கூடிய சமயத்துல சீதை அப்படியே ஒரு கை கொடுத்து ஒரு தூக்கிற மாதிரி தூக்கி விட்டாலாம் சுவாமி. அங்க போன ஆகாசத்துல போயிட்டு இருக்கு அந்த ஸ்வேத கஜமானது. ஸ்வேத கஜங்கிறது ஐராவதம், ஆனா விளையாடுன்னு இருக்கக்கூடிய ஒரு யானை, நாலு தந்தங்களோடு இருக்கக்கூடிய யானையில ஒரு போது சந்திரசூரியோ மயா திருஷ்டோ பாணினா பரிமார்ஜதிஹி தன் கையால சந்திரனையும் சூரியனையும் சீதை தொடர்மாய் நான் சொப்னம் பார்த்தேங்கிறாள். இதுக்கு நடுவதை நேர் எதிர்ப்பதமாக ராவணன் தன்னுடைய ஆசனத்திலிருந்து கீழே விழுந்து அவமானப்படும்படியா பார்த்தேன். சிவப்பு வஸ்திரம் தெரிச்சுண்டு இப்படி அவமானப்படும்படியா பார்த்தேன். தெற்க நோக்கி மூணு பேர் போறா, அதுல ராவணன் வராகேன தசக்ரீவா சிம்சுமாரேன சேந்திரஜித்து உஷ்ட்ரேன கும்பகர்ணச்ச பிரயாதோ தட்சிணாம் திசௌ. ஒரு வராகத்து மேல ராவணனும் சிசுமாரத்தின் மேல இந்திரஜித்தும் ஒட்டகத்து மேல கும்பகர்ணனும் தெற்கு திக்க நோக்கி போகும்படியா பார்த்துட்டேன் சொப்னத்துல. அதுல ஒரே ஒருத்தர் இந்த ராட்சத கோஷ்டியில விதிவிலக்கா ஏகஸ்தத்ரமயா அதிருஷ்டா ஸ்வேதச்சத்ரோ விபீஷணா சுக்லமால்யாம்பரதரா சுக்லகந்தானுதேபனஹா. வெண்குடை பிடிக்கப்பட்டு கௌரவம் செய்யப்பட்ட விபீஷன் மாத்திரம் இதுக்கு விதி விலக்கா இருந்தாள். நல்ல விளவிடையு வஸ்திரத்தை உடுத்திண்டு சிறந்த புஷ்பஹாரங்கள் தரிச்சுண்டு நல்ல கந்தங்களை எல்லாம் சந்திரத்தெல்லாம் பூசிண்டு விபீஷணனை பார்த்தேங்கிற, வெண்குடை பிடிக்கப்பட்டு விபீஷணனை பார்த்தேங்கிற. அது மாத்திரம் இல்ல, லங்கா திருஷ்டாமயா ஸ்வப்னே ராவணேனாபிரக்ஷிதா தக்தா ராமஸ்ய தூதேன வானரேன தரஸ்வினா. சொப்பனத்துல லங்கை ராவணனால் ரட்சிக்கப்பட்ட லங்கை, ராமனுடைய தூதன் ஒரு வானரன் வந்து எரிக்கிறத நான் பார்த்தேங்கிறேன். இதெல்லாம் பலிக்க போறது அப்படியே பின்னாடி சொன்னதெல்லாம் அப்படியே பலிக்க போறது. ராகவான் இபயம் கோரம்
ராட்சசானாம் உபஸ்திதம். ராமன் மூலமாதான் ராட்சசாலத்துலாம் பயம் எங்களை வரப்போகுது. உபஸ்திதகான்னு சொன்னா உபரிஸ்திதகா ஏவ வர்த்ததே ராகவாத்தா ராட்சசானாம் பயங்கரகா. ஆஞ்சநேய சுவாமி மேலேயே உட்கார்ந்துருக்கார், சிம்சபா விரட்சத்துடைய கிழமையில உட்கார்ந்துருக்கார், தெரியாம சொன்னது அப்படியே பறிக்க போடுச்சு. அவ வந்து மேல ராமன் மூலமா ஆபத்து வரப்போகுதுன்னா ராமன் தேர்ந்து வந்திருக்கக்கூடிய ஆஞ்சநேயர் லங்கைக்கு பெரிய பயத்தை கொடுக்கக்கூடியவரா, வந்தே லங்கா பயங்கரம் தான் நமஸ்காரம் பண்றோம் ஆஞ்சநேயருக்கு, அதனால நீங்கள்லாம் என்ன பண்ண தெரியுமா, ராட்சஸ ஸ்திரீகளை கூப்பி சொன்னார், பிரணிபாத பிரசன்னாகி மைதிலி ஜனகாத்மஜகா அலவேஷ பரித்ராதும் வைதேகி மகதோ பயாது. இந்த சீதை இருக்காளே ஒரு நமஸ்காரம் பண்ணா போறோம், ரொம்ப பிரியத்தை காட்டிடுவள், உடனே கருமையை காட்டிடுவள், அதனால நம்ம எல்லாரையும் மேற்கொண்டு வரக்கூடிய பெரிய பயத்திலிருந்து ரட்சிப்பதற்கு சீதை ஒத்திக்கிதான் சாமர்த்தியம் இருக்கு. அலவேஷ பரித்ராதும் வைதேகி மகதோ பயாது. வைதேகி அப்படின்னு ஒரு பதம் போடுற, அதாவது விதேக தேசத்துக்கு ராஜாவாக இருந்ததுனால வைதேகன்னு ஜனகருக்கு பேரு, அந்த ஜனகனுடைய புத்திரிங்கிறதுனால வைதேகின்னு சீதைக்கு பேரு. இவ பரிபாத பிரசன்னாகி மைத்திரி ஜனகாத்மஜா, சீதை ஜனகருடைய புத்திரியாக இருந்ததுனால ஜனகர் செயல் வேதாந்தி, அவர் வேதாந்தத்தை யாக்யவல்கர்க்க படிச்சது மாத்திரம் இல்லை ஒவ்வொரு க்ஷணமும் அனுஷ்டானத்துல அதை பிராக்டிஸ் பண்ணவர். அப்பேற்பட்ட ஒரு பிதாட்டேருந்து ஈக்வாலிட்டி ஆஃப் மைண்ட் இன் ஆல் சிச்சுவேஷன்ஸ், அது ஜெகன்மாதாவுக்கும் அப்படியே பரம்பரையா சொத்தாட்டமா வந்திருக்கு. அதனால நீங்கள்லாம் இம்சை பண்ணேடே, எல்லாரும் ராவணனுக்கா பறிஞ்சு பேசினேடே, வெற்றையும் குத்தனையும் இவ்வளவு சாப்பிட்டுடனே இப்படி எல்லாம் பயமுடுத்தினேடே, அதெல்லாம் மனசு பாராட்ட மாட்டேன். நீங்க போய் ஒரு நமஸ்காரம் பண்ணா போறும், பிரணிபாத பிரசன்னாகி மைதிரி ஜனகாத்மஜா அலமேஷ பரித்ராதும். உங்களை ஆபத்திலிருந்து ரட்சிக்கிறதுக்கு வேற ஒருத்தர் தேவையில்லை, வேற ஒருத்தரால் பண்ணவும் முடியாது. அலமேஷா பரித்ராதும் வைதேகி மகதோ பஜாது. இது பெரிய ஒரு உபதேசம் மட்டுமா, திருஜட வாக்கார ஏற்பட்ட உபதேசம் மட்டுமா அமைஞ்சிருக்கு. ஆனா இந்த உபதேசத்தை மிஞ்சி சுட்டுட்டார் ஆஞ்சநேய சுவாமி. ஆஞ்சநேய சுவாமி பண்ண ஒரு சீதாராம ஸ்தோத்திரம் இருக்கு, அத ஜெயமங்கல ஸ்தோத்திரத்துல எங்க குருநாதர் தீட்சபாள் பிரசுரம் பண்ணியிருக்கா. ஹனுமத்கத்து சீதாராம ஸ்தோத்திரம்னு சொன்னா ரொம்ப பேருக்கு தெரியாது, அதுல முதல் வரியை சொன்னாதான் ரொம்ப பேருக்கு அது என்னன்னு ஐடென்டிஃபை பண்ணிக்க முடியும். அயோத்தியாபுர நேதாரம் மிதுராபுர நாயகான்னு ஆரம்ப ஸ்லோகத்தை சொன்னாதான் உடனே ஐடென்டிஃபை பண்ணிக்க முடியும். அதுல ராமனை பத்தி ஒரு பாவம், சீதையை பத்தி ஒரு பாவம், அப்படிதான் இந்த ஸ்லோகம் முழுக்க ஸ்தோத்திரம் முழுக்க அப்படிதான் அமைஞ்சிருக்கு. அதுல காலில் விழுந்து நமஸ்காரம் பண்ணக்கூடியவன் ரட்சிக்கக்கூடியவன் ராமன், சரணாகத கோப்தாரம் பிராணி மாத்திர பிரசாதிகாம். காலில் விழுந்து ஒரு சரணாகதி கொடுத்தா ரட்சிக்கக்கூடியவன் சுவாமி ராமன். சீதை அப்படி இல்லை, காலில் விழணும்னு அவசியம் இல்லை, ஜீவன் பிறந்துட்டா அந்த ஜீவனுக்கு அனுகிரகம் பண்ணுவேன்னு கருணையால அப்படியே ததும்பி வரலாம், ஹிருதயத்துல கருணை ததும்பி வரலாம். பிராணி மாத்திர பிரசாதிகாம் தாயாரோனும் ஒரு குழந்தைய காப்பாத்தணும்னு, என்னை காப்பாத்துமான்னு குழந்தை சொல்லிதான் அம்மா காப்பாத்தணும் அவசியம் இல்லையே, அந்த குழந்தைக்கு எப்போதும் க்ஷேமத்தை கோரக்கூடியவள் தாயார். சாதாரணமா 10 மாசம் கர்ப்பத்துல இடம் கொடுத்த தாயாரே இப்படி குழந்தையுடைய க்ஷேமத்தை கேட்காமலேயே செய்யக்கூடியவள்னு சொன்னா உலகத்துக்கெல்லாம் தாயாரா இருக்கக்கூடிய ஜெகன்மாதா சீதை அவளுடைய கருணை எப்படி இருக்கும். அதனாலதான் சுவாமி தேசிகன் சாதிக்கக்கூடிய சமயத்துல அனுகிரகமயம் வந்தே நித்தியமஜாத நிகிரகம், நிகிரகம்னா என்னன்னு தெரியாது, அனுகிரகமே வழிபடுத்த அந்த சீதைக்கு. இது எங்க சொல்றாருன்னு ரொம்ப அரசம். ராமானுஜாச்சாரியால் மேல ஒரு 70 ஸ்லோகங்கள் எதிராஜ சப்ததின்னு பண்ண, அந்த எதிராஜ சப்ததியில நாராயண்டேருந்து ஆரம்பிச்சு குரு பரம்பரையை சொல்லிட்டு வரும்போது ஸ்ரீ வைஷ்ணவம்னு சொல்லக்கூடிய விசிஷ்டாத்வைத சம்பிரதாயத்துக்கு தாயார் ரொம்ப முக்கியம். அதனாலதான் வைஷ்ணவம்னு சொன்னாலும் ஸ்ரீ வைஷ்ணவம்னு சொல்றது, தாயார் மூலமா தான் பெருமாள்கிட்ட போய் சேரணும். அந்த தாயார சொல்ற போது அனுகிரகமையும் வந்தே நித்தியம் அஜாத நிகிரகம், அனுகிரகமே வழிபடுத்தவள் நிகிரகம்னா என்னன்னு தெரியாது. அப்படி இருக்கக்கூடிய சீதை அவங்களெல்லாம் ரட்சிப்பள். அலமேஷா பரித்ராதும் வைதேகி மகதோ பயாது. இப்படி சொப்னத்தை சொன்ன தெரிஞ்சட்ட, இது சீக்கிரமா பறிக்க போறதுங்கிறதுக்கு அறிகுறியா இடதுகை இதெல்லாம் லேசா துடிச்சுதான் சீதைக்கு. ஸ்திரீகளுக்கு இடது பாகம், புருஷாளுக்கு வலது பாகம் லேசா துடிச்சுதான் அது
மங்களமான சுப நிமித்தம்னு சொல்லுவா. ரொம்ப லேசாதான் இருக்கும், ஜாஸ்தி துடிச்சா நர்வஸ் டிசார்டரா இருக்கும், ரொம்ப லேசா அப்படி துடிச்சது. இதுக்கு மேல ஒரு ஒரு சகுனத்தை சொல்றேன், அதாவது சகுனத்தையும் நிமித்தத்தையும் நம்ம ரொம்ப சமயத்துல கன்ஃபியூஸ் பண்ணி அது இன்டர்ச்சேஞ்சபிளா யூஸ் பண்றோம். வாஸ்தவத்துல நிமித்தம்ங்கிற ஒரு பெரிய செட்டுல, மேத்தமேட்டிக்கல் லாங்குவேஜ்ல நிமித்தம்ங்கிற பெரிய செட்டுல ஒரு சப்செட் தான் இந்த சகுனங்கள். பக்ஷிகள் மூலமா ஏற்படக்கூடிய நிமித்தத்துக்கு சகுனம்னு பேர், சகுந்தம்னு பக்ஷிக்கு பேரு. அதனால பக்ஷி மூலமா ஏற்படக்கூடிய நிமித்தத்துக்கு சகுனம்னு பேரு. சகுனங்கள் எல்லாம் நிமித்தங்கள், எல்லா நிமித்தங்களும் சகுனம் இல்லை. அதனால ஒரு சகுனத்தை சொல்ற, பக்ஷி ஜசா கநிலயம் பிரவிஷ்டா புனப்புனச்சோத்தம சாந்த்வவாதி சுஸ்வாகதாம் வாசமுதீரயணா புனப்புனச்சோதயதீபகிருஷ்டா. ஒரு மரத்துடைய கடையில பரம சந்தோஷமா இருந்து ஒரு பக்ஷியானது திருப்பி திருப்பி மங்களகரமான வாக்க வரவேற்க வேண்டிய வாக்கு எடுத்து சொல்றதாம், திருப்பி திருப்பி சீதைக்கு தைரியம் கொடுக்கிற மாதிரி, அம்மா நீ வருத்தப்பட்டு ஓர் உட்கார்ந்து போயிடப்படாது, ரொம்ப புலம்பினிய, ரெண்டு சர்க்கங்கள் புலம்பிருக்காளோனோ, இந்த புலம்பலெல்லாம் விட்டுடணும், சுவாமி வந்துடுவார், உன்னுடைய கண்ணீர் எல்லாத்தையும் தொடச்சி வைப்பன், உனக்கு புருஷனா மஞ்சவன் சாமான்யமா மனுஷன் இல்லையம்மா, சர்வேஸ்வரனுக்கு வாழ்க்கப்பட்டிருக்கே, நீ போய் வருத்தப்படலாமா, புன புனச்சோதயதீபகிருஷ்டா. சாதாரணமா ஒரு மாதா பிதாவுக்கு பிறந்து அந்த பிண்டமா இருக்கக்கூடிய நம்ம மாதிரி இருக்கக்கூடிய ஒரு மனுஷனே பர்த்தாவா அடைஞ்சா கூட புருஷன் வந்துட போறான்னு சொன்னா ஒரு உற்சாகம் வருமே ஸ்திரீகளுக்கு. சர்வேஸ்வரனா இருக்கக்கூடிய பிரபு, தர்மமே ஒளிவிடுத்த பிரபு, ஸ்ரேயோமூர்த்தியா இருக்கக்கூடிய பிரபு, அந்த பிரபு வந்து உங்க கண்ணீர் இனிமே நீடிக்கும்படியா விட்டுடுவாடா அப்படின்னு உற்சாகப்படுத்தி சொல்ற மாதிரி இருக்கான். இது வாஸ்தவத்துல பக்ஷி சொன்னா நமக்கு புரியுமா? பக்ஷியுடைய பாஷை நமக்கு புரியாது, நம்ம பாஷை அதுக்கு புரியாது. அதனாலதான் தூண்டி விட்டதுன்னு சொன்னாலும் தூண்டி விடுற மாதிரி இருந்ததுதான் அந்த வார்த்தை. புனப்புனச்சோதயதி இவ கிருஷ்டா பக்ஷி ஜசாகா நிலயம் பிரவிஷ்டா புனப்புனச்ச உத்தமசாந்த்வவாதி சுஸ்வாகதம் வாசமுதீரயணா புனப்புனச்சோதயதீவ கிருஷ்ணா. 27வது கடைசியில வருது, திருஜடா சூத்திரத்துல கடைசியில வருது இந்த ஸ்லோகம், ரொம்ப விசேஷமான ஸ்லோகம். உத்தம காவியங்களுக்கு லட்சணம் எப்போதுமே வாக்கியார்த்தம் மாத்திரம் இருந்தா போறாது, வெங்யார்த்தம்னு ஒண்ணு சொல்லுவா. வெங்யார்த்தம்னா அது துவனி, தட் விச் இஸ் லெஃப்ட் அன்செட் பட் லெஃப்ட் டு தி கிரியேட்டிவ் இமேஜினேஷன் ஆஃப் தி டிசர்னிங் ரீடர் ஆர் லிசனர். அது இந்த வெங்யார்த்தம்ங்கிறது பதகதமா ஒரு பதத்துல இருக்கக்கூடியதா இருக்கலாம், ஒரு வாக்கியத்துல அடங்கினா வாக்கியகதமா இருக்கலாம், இல்ல ஒரு பிரபந்தகதமாக ஒரு கிரந்தத்துல இருக்கலாம். இந்த பிரபந்தகதமா இருக்கக்கூடிய வெங்யார்த்தம் இந்த ஸ்லோகத்துக்கு ரொம்ப விசேஷமா வியாக்கியானம் பண்ணிருக்க, அது ரொம்ப விஸ்தாரமா கூட வியாக்கியானம் பண்ணிருக்க. சீதை என்ற ஜீவன் அங்க லங்கை என்ற சரீரத்துக்குள்ள மாட்டின்னு இருக்க, ராவணன் கும்பகர்ணன் ரெண்டும் காமக்ரோத சுரூபமா இருக்க, இந்திரஜித்து முதலியவர்கள்லாம் அவ வந்து மதம் ஆச்சரியம் அகங்காரம் அமகாரம் இந்த மாதிரி துர்குணங்களுக்கெல்லாம் பிரதிநிதியா இருக்க, இந்த ஜீவனை ஒரு குருஸ்தானத்துல இருக்கக்கூடிய ஆச்சாரியர் எப்படியாவது கரையேற்றி வைக்கணும், பகவானோட சேர்த்து வைக்கணும்னு அந்த குரு இந்த ஜீவனுக்கு அனுகிரகம் பண்ணி உபதேசம் பண்ற. அந்த குருவுடைய உபதேசத்தை தான் இந்த ஸ்லோகத்துல சொல்லிருக்கேன். ஒரு மரத்துடைய கிளையில உட்கார்ந்து இருக்கான் இந்த பக்ஷி. புஸ்தகத்துல போட்டிருக்கக்கூடிய பாடத்தை பார்த்தேன்னா பக்ஷி சசாக்க நிலைய பிரகிருஷ்டகான்னு இருக்கும். பிராச்சீனமான பாட்டம் பக்ஷீச்ச சாக்கா நிலையம் பிரவிஷ்டா, ஏன்னா பின்னாடி கிருஷ்டகான்னு வருது, பிரகிருஷ்டகான்னு சொல்லிவிட்டு பிரகிருஷ்டகானா ரொம்ப சந்தோஷப்பட்டார்னு அர்த்தம், கிருஷ்டகான சந்தோஷப்படுற, முதல்ல பிரகிருஷ்டகான்னு சொல்லிவிட்டு அப்புறமா கிருஷ்டகான்னு சொன்னா அது வந்து ஆன்டி கிளைமேட்டிக்கா போயிடும், அது சரியில்லை. அதனால பக்ஷீச்ச சாக்கா நிலையம் பிரவிஷ்டா, ஒரு மரத்துடைய கடையில போய் பக்ஷி உட்கார்ந்து ரொம்ப சாமான்யமான விஷயம் தானே, ஆனா விசேஷார்த்தம்னா ரொம்ப விசேஷமா இருக்கு. ஒரு பக்ஷிக்கு ரெண்டு ரெக்கைகள், ரெக்கைங்கிற வார்த்தைய எப்படி வந்திருக்குன்னா ரக்ஷாங்கிற வார்த்தை அதுதான் ரெக்கைன்னு வந்துருச்சு, ரட்சிக்கிறதுக்கு, பக்ஷியை ரட்சிக்கிறதுக்கு இந்த ரெண்டு பக்கத்துல ரெண்டு ரெக்கைகளும் தேவையா இருக்கு. அந்த மாதிரி ஆச்சாரியனுக்கு ரெண்டு ரெக்கைகள்,
ஞானம்னு ஒரு ரெக்க, தபஸ்ன்னு ஒரு ரெக்க, இது ரெண்டும் சேர்ந்து இருந்தாதான் இவர் பட்சி மேல ஆகாசத்தபடி பறக்கிற மாதிரி இவர் மாட்டில் ஒசந்த ஆத்மானுபவத்தில் அப்படியே சஞ்சாரம் பண்ணிகிட்டே இருப்பார். அவர் அந்த பட்சி என்ன பண்றது, அப்படியே மேலே ஒரு சுத்து சுத்திட்டு நேர வந்து ஒரு கடையில வந்து உட்காந்துதான். எந்த கடையில உட்கார்ந்துருக்கு இந்த ஆச்சாரியங்கிற பட்சி? எங்க உட்கார்ந்துருக்கு? பக்ஷீச்ச சாக்கா நிலையம் பிரவிஷ்டா, வேதமயமா இருக்கக்கூடிய விருட்சத்துடைய கடையில உட்கார்ந்துருக்கு. அந்த வேதமயமா இருக்கக்கூடிய மரத்துடைய கடையில உட்கார்ந்தாலே அது சந்தோஷமா தானே இருக்கும். ஏன்னா வேதமானது விசாரம் நன்னா பண்ணிருக்கு, பிரம்மத்துடைய சுரூபம் என்ன அப்படின்னு விசாரம் பண்ணி. தைத்திரிய உபநிஷத்துல மூணாவது பிரஷ்னம் பிருகுபதினு பேர். அந்த பிருகுங்கிற ஒரு பிரம்மச்சாரி தன்னுடைய பிதாவா இருக்கக்கூடிய வருணனை போய் அணுகினார். நான் பிரம்மத்தை தெரிஞ்சுக்கணுமே, எப்படி தெரிஞ்சுக்க முடியும்னு கேட்டார். பிருகு வைவாருணிகி வருணம் பிதரம் உபசசாரா அதீகி பகவோ பிரம்மேதி. அவர் என்ன பண்ணார், இதுதான் பிரம்மம்னு அவர் ஒன்றும் சொல்லலை. நீ போய் தபஸ்ஸால தெரிஞ்சுக்கோ, நான் சில லட்சணங்கள் சொல்றேன். எதனால இந்த உலகங்கள்லாம் ஏற்பட்டிருக்கோ, எது இந்த உலகம் முழுக்க ஊடு உருவி இருக்கோ, எதுல போய் இந்த உலகங்கள்லாம் மறுபடியும் போய் லயமடையுமோ. யதோமா இமா நிபூத நிஜாயந்தே ஏ நஜாதா நிஜீவந்தி யத் பிரயந்தி அபிசம்பிஷந்தி. இதை தபஸ்ஸால தெரிஞ்சுக்கோ அப்படின்னு. காட்டுல போனால் பல வருஷங்கள் தபஸ் பண்ண, தபஸ் பண்ணிட்டு ஒரு முடிவுக்கு வந்தார். இந்த முடிவு சரியா இல்லையான்னு அப்பாட்ட ஆமோதனத்துக்காக கொராபரேஷனுக்காக வந்தார். நான் தெரிஞ்சுருக்கேன் பிரம்மத்தை, எப்படிப்பா தெரிஞ்சுட்டேன்னு. இதெல்லாம் நாம ஃபிரிந்த பிளாங்க்ஸ் பண்ணிக்கணும். அது ரொம்ப கிரிப்டிக் லாங்குவேஜில் அஞ்சு நிமிஷத்துல இந்த பிரச்சனத்தை முழுக்க பாராயணம் பண்ணி விடலாம். பெரிய விஷயத்த சுலபமா அப்படி சொல்லிட்டு போயிடுவா. அப்பாட்ட வந்த உடனே நான் பிரம்மத்தை தெரிஞ்சுட்டேன், எப்படி தெரிஞ்சுட்டேன்னா அண்ணன் தான் பிரம்மம். ஏன்னா அண்ணன் எல்லா ஜீவராசிகளுக்கும் தேவையா இருக்கு. அண்ணன்னா சாதம்னு மாத்திரம் அர்த்தம் இல்லை, எதெல்லாம் சாப்பிடக்கூடிய பதார்த்தமோ, எனிதிங் தட் இஸ் எடிபிள், அது அரிசியா இருக்கலாம், கோதுமையா இருக்கலாம், கறிகாயா இருக்கலாம், பழமா இருக்கலாம், பாலா இருக்கலாம், சாப்பிடக்கூடிய பதார்த்தம் எதுவா இருந்தாலும் அதுக்கு அண்ணன்னு பேர். அதனால அண்ணன் தான் எல்லாருக்கும் தேவையா இருக்கு. அண்ணம் இல்லாம யாரும் உயிர் வாழ முடியல, அண்ணன் தான் பண்ணும். அவர் என்ன பண்ணார், நீ தப்பா புரிஞ்சுட்டு இருக்கேன்னு சொல்லல, எத்தனை சூக்ஷமான தர்மங்களை சொல்றா பாருங்க. நீ தபஸ் பண்ணி பிரம்மத்தை தெரிஞ்சுக்கிறதுக்கு பிரயத்னம் பண்ணுன்னு அனுப்பிச்சுட்டார் மறுபடியும். அப்ப இப்ப நீ தெரிஞ்சது சரியில்லைன்னு தானே அர்த்தம், அது டைரக்டா பெரியவாடெல்லாம் நீ பண்ணிருக்கிறது தப்புன்னு சொல்ல மாட்டா. நீ தபஸ் பண்ணு. தபஸா பிரம்ம விஜிஜாசஸ்மா தபோ பிரம்மேதி சதபோ தப்யதா சதபஸ் தப்வா. மறுபடியும் போனா பல வருஷங்கள் தபஸ் பண்ணார். ஒரு முடிவுக்கு வந்தா மறுபடியும் அப்பாட்ட வந்தார். பிராணம் தான் முதல்ல உடலை சொன்னார், உடலை தாண்டி உயிரை சொன்னார். அதுதான் பிராணம் தான் பிரம்மம் நான் முடிவுக்கு வந்திருக்கேன். மறுபடியும் தபஸ் பண்ணுன்னு நினைச்சுட்டார். மறுபடியும் தபஸ் பண்ணார். மனசு தான் பிரம்மம்னு ஒரு முடிவுக்கு வந்தார். திரும்பி வந்தார், மறுபடியும் தபஸ் பண்ணுன்னு நினைச்சார். நாலாவது முறையா தபஸ் பண்ணிட்டு விஞ்ஞானம் தான் பிரம்மம், மறுபடியும் தபஸ் பண்ணுன்னு நினைப்பினார். அஞ்சாவது முறையா தபஸுக்கு போன குழந்தை ஒரு முடிவுக்கு வந்துட்டார். தபஸ் பண்ணி பல வருஷங்கள் தபஸ் பண்ணி ஒரு முடிவுக்கு வந்துட்டார். ஆனா இங்கதான் அந்த கரை கொஞ்சம் மாறது. திரும்பி அப்பாட்ட கொராபரேஷனுக்காக வந்தார்னு இல்லை. இப்ப பிரம்மத்தை உள்ளதை உள்ளபடி தெரிஞ்சு விட்டார். அது சத்தியத்துக்கு சுவதசித்தமான சத்தியம்னு ஒரு வார்த்தை. சுவதசித்தம்னா நேரடியாக அதை சொல்றதா இருந்தா செல்ஃப் எவிடென்ட் ட்ரூத்னு சொல்லணும். அதுக்கு வேற பிரமாணம் தேவையில்லை. இட் இஸ் எவிடன்ஸ் ஃபார் இட் செல்ஃப். யூ டோன்ட் ரிக்வயர் அன் எக்ஸ்டர்னல் எவிடன்ஸ் டு ப்ரூவ் த ட்ரூத். அது ஸ்வதசித்தமான சத்தியம். பிரம்மத்துடைய அனுபூதி அப்படிதானே. பிரம்மத்தை ஒருத்தன் அனுபவத்தில் தெரிஞ்சு விட்டான்னா அவனுக்கு வேற ஒருத்தர் இது சரின்னு சொல்ல வேண்டிய அவசியமும் இல்லை, வேற ஒருத்தர் சரி இல்லைன்னு சொன்னாலும் அதை பற்றி கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா தி அல்டிமேட் ட்ரூத் இஸ் சோ செல்ஃப் எவிடென்ட் that it does not stand in need of corroboration. It also cannot be contradicted. It cannot be contradicted, it cannot be corroborated also, for a different reason also. Rendavadu vastuve illada nariya irukku brahma.
அப்ப ரெண்டாவது நபரே இல்லை, ரெண்டாவது வஸ்துவே இல்லைங்கிற போது கொராபரேட் பண்றதுக்கு யார் இருக்கா, கான்ட்ரடிக்ட் பண்றதுக்கு யார் இருக்க முடியும்? அப்படி பிரம்மத்தை தெரிஞ்சு விட்டார் இந்த பிரபு. அஞ்சாவது முறையா தபஸ் பண்ற போது இது பஞ்சகோஷ விவேகம்னு சொல்லுவா சாஸ்திரங்கள்ல. பஞ்சகோஷம், கோஷம்னு சொன்னா ஒரேன்னு அர்த்தம். அதாவது ஒரு பெரிய ஒரு விலமதிக்க முடியாத ஒரு பொருளை அப்படியே தெருவில் போட்டா வச்சிருப்பா, அதுக்கு லேயர் லேயரா பேக் பண்ணுவாளோனும் பகவான் தான் பேக் பண்ணி அனுப்பிச்சிருக்க. வெளியில எக்ஸ்டர்னலா ரொம்ப அவுட்டர் மோஸ்ட் லேயர் தான் நம்ம கண்ணுக்கு தெரியுது. அதுதான் அன்னமயமான சரீரம். சாதத்தை சாப்பிட்டு ஆகாரத்தை வேளா வேளைக்கு போட்டு அன்ன பிண்டமா இருக்கு இந்த சரீரம் இருக்கே, இது அன்னமயமான கோஷம். அதை தாண்டி உள்ள போனா பிராணமயமான கோஷம், அப்புறம் அதை தாண்டி உள்ள போனா மனோமயமான கோஷம். ஈச் சக்சீடிங் கோஷா ஆர் ஷீத் இஸ் செட்லர் தேன் தி ப்ரீவியஸ் ஒன், இதை புரிஞ்சுக்கணும். அப்புறம் கடைசியில ஆனந்தமயமான கோஷத்தையும் தாண்டி உள்ள ஒரே ஸ்வரூபம் அப்படியே ஜொலிக்கிறது. அது வாட் இஸ் தி இன்ட்ரின்சிக் நேச்சர் ஆஃப் தி ஆத்மா, வாட் இஸ் தி இன்ட்ரின்சிக் நேச்சர் ஆஃப் தி பிரம்மம் அப்படின்னு கேட்டேன்னா ஆனந்தம் தான். இதுக்கு வேற பிரமாணமே சாஸ்திரத்துல போய் விசாரம் பண்ண வேண்டாம். ரொம்ப சுலபமா ஒரு விஷயம் சொல்றேன், உலகத்துல பிறந்த அத்தனை ஜீவர்களும் கோடிக்கணக்கான ஜீவர்களும் எல்லாருக்கும் ஒரே ஒரு காமன் குவெஸ்ட் ஒன்னு இருக்கு, சந்தோஷமா இருக்கணும், ஆனந்தமா இருக்கணும்னு எல்லாரும் ஆசைப்படுறாங்க. எந்த விதத்துல இந்த சந்தோஷத்தை அடைய முடியும், ஆனந்தத்தை அடைய முடியும்னு ஒவ்வொருத்தரும் ஒரு விதத்துல தேடலாம். ஆனா கோல் இஸ் காமன், ஆனந்தம்ங்கிறது கோல். அந்த ஆனந்தத்தை பிரம்மஸ்வரூபமா வேற விஷயத்து இருக்கு. அதனாலதான் சதாசிவ பிரம்மேந்திரால் என்ன பண்ண, ஒரு சிவமானுஷ பூஜைன்னு ஒரு ஸ்தோத்திரம் இருக்க கடைசியில சொன்னேன், நான் உங்ககிட்ட ஒன்னும் கேட்கல பரமேஸ்வரா, என் நிஜஸ்வரூபமா இருக்கக்கூடிய ஆனந்தத்தையே எனக்கு திருப்பி கொடுன்னு கேட்டேன். யாச்சே எனபிதவந்தே சந்திரகலோகத்தம் சகிஞ்சிதபி வஸ்து மஹ்யம் பிரதேகி பகவன் மதியமேவஸ்வரூபம் ஆனந்தம். இந்த ஆனந்த ஸ்வரூபமா தெரிஞ்சு விட்டார் பிரம்மத்தை பிரபு. ஆனந்தோ பிரம்மே திவ்யஜானாத் ஆனந்தாத்யேவ கல்விமானி பூதானி ஜாயந்தே ஆனந்தே நஜாதானி ஜீவந்தி ஆனந்தம் பிரயந்தி அபிசம்விஷந்தீதி சைஷாபாருணீ வித்யா பரமே வோமன் பிரதிஷ்டிதா யேவம் வேத பிரதிதிஷ்டதி அன்னவானந்தாதோ பவதி மகான் பவதி பிரஜயா பசுபிர் ப்ரஹ்ம வர்ச்சசேனா மகான் கீர்த்தியா. இப்ப குழந்தை திரும்பி வரலேன்னு இவர் தேடினு போனார். அவர் ஒரேடியா ஆனந்தத்துல சாமகானம் பண்ணிட்டு இருக்காராம் பிரபு. ஏதத் சாமகாயம் ஆஸ்தே ஹா அஹமன்னம் அஹமன்னாதோ வஹமன்னாதோ வஹமன்னாதஹ அஹக்ருஷ்டோகக்ருத் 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 அஹமஸ்மி ப்ரதமஜாருதாஸ்ய பூர்வம் தேவேப்யோ அமிர்தஸ்ய நாபாயி யோமாததாதி ஸஹி தேவமாவாஹ அஹமன்னமன்னமதந்தமாத்மி அகம்பு விஸ்வம் புவனமபியகமா. இப்படி ஒரே ஆனந்தமா தானம் பண்ணிட்டு இருக்காள், சாமதானம் பண்ணிட்டு இருக்கா. அப்படி போய் உபனிஷத் பூர்த்தியாருது, பிரபுவல்விங்கிறது பூர்த்தியாருது. இந்த ஆனந்தம் தான் பிரம்மத்துடைய ஸ்வரூபம், நம்முடைய நிஜஸ்வரூபம். அந்த ஆனந்தத்துல லயிச்சிருக்கார் ஆச்சாரிய. ஆச்சாரிய பஜகோவிந்தத்துல சொன்னாள், யோகத்துல இருந்தாலும் போகத்துல இருந்தாலும் சங்கத்துல இருந்தாலும் சங்கமே இல்லாமல் ஏகாந்தத்துல இருந்தாலும் பிரம்மத்துல எவருடைய மனசு போய் ரயிக்கிறதோ அவருக்கு ஆனந்தத்தை தவிர வேற ஒரு அனுபவம் கிடையாது. யோகரதோவா போகரதோவா சங்கரதோவா சங்கவிஹீனா யஸ்ய பிரம்மணி ரமதே சித்தம் நந்ததி நந்ததி நந்தத்யேவா. அந்த ஆனந்தத்தை வேதமயமா இருக்கக்கூடிய விருட்சத்துடைய கிளையில உட்கார்ந்து இந்த ஆச்சாரியனா இருக்கக்கூடிய பட்சி ஆனந்தத்துல தழைச்சு பக்ஷீஜாக்கா நிதயம் பிரவிஷ்டா. இந்த ஹிருஷ்டகான கடைசியில கடைசி பாதத்துல ஒரு வார்த்தை வருது, அங்க சேர்த்துக்கணும், சந்தோஷமா இருக்க. ஏன்னா ஆனந்தத்தை பிரம்மஸ்வரூபத்துல அனுபவிச்சுட்ட, அதனால ஒரே ஆனந்தமாக
புனப்புனச்ச உத்தமசாந்த்வாதி எந்த பிரம்மத்துடைய அனுபவத்தால் இந்த ஆனந்தம் தனக்கு ஏற்பட்டிருக்கோ அந்த பிரம்மானுபவம் அந்த ஆனந்தம் எல்லாருக்கும் வரணும்னு நினைக்கிறார். அதனால சிஷ்யனுக்கும் திருப்பி திருப்பி எடுத்து சொல்றாராம், உத்தமசாந்த்வாதி உத்தமங்கிற பதத்துக்கு பரமாத்மான்னு அர்த்தம். உத்தம புருஷஸ்தன்யா பரமாத்மேதி கீர்த்ததகான கீதையில வாக்கு, அதனால்தான் ஓங்கி உலகம் வந்த உத்தமன் ஆண்டானு சொன்னான். அந்த உத்தமனா இருக்கக்கூடிய பகவானை பத்தி புனப்புனச்ச உத்தமசாந்த்வாதி சுஸ்வாகதாம் வாச உதீரயானஹா. சுஸ்வாகதாம்ங்கிறதுக்கு நேர் அர்த்தம் பார்த்தேன்னா வரவேற்க தகுந்ததுன்னு அர்த்தம். சுஸ்வாகதாம், சுவாகதம்னு சொன்னாக்க வெல்கம்னு சொல்றோமோ நல்வரவுன்னு சொல்றோமோனோ சுஸ்வாகதம் சூனம் இதுலையும் விசேஷமா இருக்கக்கூடிய நல்வரவு சாதாரணமா அப்படி அர்த்தம் ஆகும். ஆனா வியாக்கியானங்கள்ல அப்படி அர்த்தம் பண்ணல. சுஷ்டு ஸ்வஸ்மை ஆகதா, அதாவது பரம்பரையா பெரியவாழ்கிட்டேருந்து குரு பரம்பரையில தனக்கு வந்திருக்கக்கூடிய வாக்க சிஷ்யனுக்கு உபதேசம் பண்ணலாம். இது ரொம்ப முக்கியம். குரு நான் புதுசா ஒண்ணு கண்டுபிடிச்சிருக்கேன், நான் சொல்றேன் ஒரு பாதையன்னு சொன்னா கிட்டக்கவே போகப்படாது. பெரியவாழ்கிட்டேருந்து வந்திருக்கக்கூடிய பாதைய அதை அப்படியே ஃபெய்த்ஃபுல்லா டிரான்ஸ்மிட் பண்ணும் சிஷ்யனுக்கு. மகா பெரியவா வாழ்க்கையில பார்த்தீங்கன்னா ஒரு நாள் கூட நான் சொல்றேன்னு சொன்னது கிடையாது. சாஸ்திரத்துல அப்படி இருக்கு, ரிஷிகள் அப்படி சொல்லியிருக்கா, அப்படி பெரியவாழ்னா அப்படி சொல்லியிருக்கா, அப்படிதான் சொல்லுவாள். தவிர அவ சொன்னா வேற வாக்கு நமக்கு, ஆனா அந்த யோகிதா வாழ்க்கை இருந்தது, ஆனா சொன்னத அது சொன்னாம இருந்ததுனாலதான் அவ பெரியவா. நான் புதுஷா ஒண்ணு கண்டுபிடிக்கிறேன்னு சொல்ல மாட்டாள், நல்ல குருவா இருக்கிறவா. அந்த சம்பிரதாயமா பெரியவாழ்னா டைம் டெஸ்டடா இது வந்திருக்கோ அத சுஸ்வாகதம் வாசமுதீரயானஹா புனப்புனச்சோதயதீவ கிருஷ்ணா. புனப்புனச்சோதயதி திருப்பி திருப்பி சிஷ்யனுக்கு உபதேசம் பண்றார். பகவான் என்ன பண்ணுவார், சொல்லுவார். அப்புறம் ஒரு முறை சொன்னப்ப திருப்பி திருப்பி சந்தேகம் கேட்டார், நான் ஏற்கனவே சொன்னேனே கவனிக்கலையான்னு கேட்பேன். கீதையில அர்ஜுனுக்கு உபதேசம் பண்ணார். அப்புறம் அணுகீதைன்னு ஒண்ணு இருக்கு, ரொம்பவே தெரியாது. அணுகீதைன்னு ஒண்ணு கீதைக்கு அப்புறமா வந்ததுனா அணுகீதைன்னு பேர். ஏற்கனவே நான் சொன்னேனே மறந்து பேட்டியோட கேட்பாரு சுவாமி. ஆனா குரு அப்படி இல்லை, இந்த சிஷ்யனுக்கு எத்தனை முறை சொல்லணுமோ அத்தனை முறை கொஞ்சம் கூட அதுக்காம செலுக்காம திருப்பி திருப்பி சிஷ்யனுக்கு சந்தேகம் நிவர்த்தி ஆரம்பிட்டு சொல்லி உபதேசம் பண்ணதுனால்தான் புனப்புனச்சோதயதீவ கிருஷ்டா. இத நாலு முறை புனப்புனதான் வருது இந்த ஸ்லோகத்திலேயே பார்த்தீங்கன்னா. புனப்புனச்ச உத்தம சாந்தவாதின்னு ரெண்டாவது பாதத்துல, நாலாவது பாதத்துல புனப்புனச்சோதயதீவ கிருஷ்டா இப்படி திருப்பி திருப்பி சொல்றார். அந்த குரு யாரு அப்படின்னாக்க ஆஞ்சநேயன் தான் அந்த பக்ஷியுடைய ரூபத்துல இருந்தாருங்கிறதுக்கு உள் சான்று இருக்கு. பின்னாடி 58வது சங்கத்துல சங்கேபமா சுந்தரகாண்டத்தை முழுக்க சொல்ற போது பக்ஷியவ கனனே ஸ்திரகான்னு ஒரு கால் ஸ்லோகம் வருது. பக்ஷிய போல இவரே இருந்திருக்கார், அவர் ஆச்சாரியனா இருந்து இந்த சீதைக்கு ஒரு பெரிய தைரியத்தை சொல்லி நம்பிக்கையை கொடுத்து பகவானை விட்டு பிரிஞ்சிருக்கேன்னு நொந்து போயிடாதே, ஒரு அடிய அடியோட மனசுல தைரியத்தை எழுந்துடாதே, சுவாமி ஒரு நாள் கைவிட மாட்டார் அப்படின்னு சிஷ்யனுக்கு ஒரு மெசேஜ் ஆஃப் ஹோப் அதை உபதேசமா பண்ற. இது த்ரிஜதாஸ்வப்னத்தை கடைசியில வரக்கூடிய ஸ்லோகமாக பக்ஷீச்ச சாக்கா நிலையம் பிரவிஷ்டா புனப்புனச்ச உத்தமசாந்த்வாதி சுஸ்வாகதாம் வாச முதீரயானஹ புனப்புனச்சோதயதீப கிருஷ்டா. இப்படி திருச்சிட்ட மங்களகரமான சொப்னத்தை சொல்லி அவளுக்கு எழுதுகண் எழுதுகையெல்லாம் துடிச்சாலும் கூட மனசுக்கு தைரியம் வருது. சீதைக்கு ஏதோ என்னை திருப்தி பண்றதுக்காக சொல்றா போல் இருக்கு, வாஸ்தவத்துல எனக்காவது இந்த க்ஷேமங்கள்லாம் ஏற்படுறதாவது அப்படின்னு மனசு ரொம்ப நொந்து போய் 28வது சொர்க்கம் அப்படியே சீதை புலம்பிருக்க 20 ஸ்லோகங்கள். 28ல நிறுத்தப்படாது, 27 திருஜிதாசுவரத்தை நிறுத்தணும் பாராயணம் பண்ற போதும், இல்லைன்னா 29 சுப நிமித்தாரையும் நிறுத்திவிடணும். ஏன்னா 28 தான் தூக்கு போட்டுக்கணும்னு பிரயத்னம் பண்ண போற ஜெயன் மாதா. இதுக்கு ஒரே ஒரு விதிவிலக்கு, சப்தசர்கியா சுந்தரகாண்டத்தை பாராயணம் பண்ற வாழ்க்கைக்கு மாத்திரம் அது 4வது நாள் இன்னைக்கு 28 தான் நிறுத்த முடியா இருக்கும். ஆனா அதுல கூட ஒரு டெம்பர் பண்ணுறதுக்கு அத ஒரு உபாயம் ஒண்ணு இருக்கு. என்ன சாதாரணமா பாராயணம் பண்ற வாழ்க்கை தெரியும், 28வது சர்க்கத்தை நிறுத்தினா 29 முதல் ஸ்லோகத்தை படிக்கணுமோனோ அடுத்த சர்க்கத்துல அடுத்த அத்தியாயத்துல ஒரு ஸ்லோகத்தை படிச்சு நிறுத்துறது சம்பிரதாயம். அது எப்படி வந்திருக்குனாக்க வேதத்துல சந்த சொல்ற போது திருவ சொல்ற போது ஒரு பஞ்சாசம் சொன்னா அடுத்த பஞ்சாசத்துல ஒரு ரெண்டு வார்த்தையை சேர்த்து
ஒரு டெசினேஷன் தான் அடுத்த டெசினியில் ஒரு வாக்கியத்தை சேர்த்து சொல்கிறது வழக்கம். அப்படி சொல்லிவிட்டா மேலே மேலே அடுத்த பஞ்சாசத்தோ அடுத்த டெசினியோ சொல்கிறதுக்கு தூண்டிவிடுந்து சம்பிரதாயத்தில் பெரியவாள்லாம் சொல்லுவாள். அந்த மாதிரி அடுத்த சர்க்கத்தில் ஒரு ஸ்லோகத்தை படிச்சுவிட்டா அடுத்த சர்க்கத்தை நாளைக்கு தொடர்ந்து பாராயணம் பண்ணுறதுக்கு தூண்டிவிடுன்னு பெரியவாள்லாம் சொல்லுவாள். அதனால 28 நிறுத்துறவா சப்தசுத்தி பாராயணம் பண்ணுறவாளுக்கு கூட 29 ஒரு ஸ்லோகம் முதல் ஸ்லோகம் சுபநிமித்தானி சொல்லிதானே நிறுத்தப்படியா இருக்கு. இந்த 28 முழுக்க கதை இருக்கா ஜெகன்மாதா. சீதாபி தத்ரா சகதா வனந்தே சிம்மாபிபன்யா கஜராஜ கன்யா. ஒரு சின்ன ஒரு குட்டி யானை, பெண் யானை. யானை எல்லாம் கூட்டம் கூட்டமாக தான் போகும். இந்த பெண் யானை எப்படியோ கூட்டத்தை விட்டு விரைவு வந்து விட்டு தனியாக இருக்கு. காட்டில் இருக்கிற போது ஒரு சிம்மத்துடைய கர்ஜனம் கேட்டுவிட்டான். சொப்னத்தில் சிம்மத்தை பார்த்தா கூட யானை மறுநாள் உயிரோடு இருக்காதுன்னு ஒரு ஐதீக்கியம். அதனால்தான் சிம்ம சொப்னம்னு ஒரு ஃப்ரேஸ் ஆனது நமக்கு நடைமுறை பேச்சில் வந்தது. எங்கள் பெரியவா தீட்சிவா சொல்லிருக்காள், ரொம்ப வருஷம் முன்னாடி பல தலைமுறைகளுக்கு முன்னாடி திருவாரூரில் தியாகராஜாவுக்கு யானை வாங்கி கொடுக்கணும்னு 2-3 பக்தர்கள் 2-3 காலகட்டங்களில் பிரயத்னம் பண்ணிருக்கா. ஆனால் அங்கே யானை நிற்கிறது இல்லை கோவிந்தில். ஏன்னா தியாகராஜாவும் ராஜாவும் சிம்மாசனம் சுவாமிக்கு ஆசனத்தில் சிம்மம் இருக்கிறதுனால கோவில்லையே யானை நிற்கிறது இல்லை. சொப்பனத்தில் சிம்மத்தை பார்த்துட்டா கூட மறுநாள் யானை உயிரோடு இருக்காதுன்னு ஒரு ஐதீகம். அந்த சிம்மத்துடைய கர்ஜனத்தையே கொண்டுட்டா எப்படி நடுங்கி போகுமோ அந்த, அதுவும் சின்ன யானை அனுபவம் போராது, பெண் யானை வேற, அது எப்படி தவிக்குமோ அந்த மாதிரி தவிச்சாலாம். சீதாபி தத்ரா சகதா வனந்தே சிம்மாபிபன்னா கஜராஜ கன்யா சத்யம் பதேதம் ப்ரவதந்தி லோகே நா கால மிருத்யு பவதி இதி சந்தஹ யத்ராஹமேவம் பரிபத்ஸ்யமானா ஜீவாமி கிஞ்சித் க்ஷணமப்ய புண்ணியஹ. உலகத்தில் ஒரு பழமொழி சொல்லுவா, அகாலத்தில் மிருத்யு ஏற்படாது, ஏகாசி மரணம் துவாதசி லக்னம் விசேஷம்னு நாக்கு எழுத்துக்கிறேன்னு சொன்னான்னா அவன் கைதான் எச்சலாகும், வேற ஒன்றும் பிரயோஜனம் இல்லைன்னு சொல்லுவாடணும். அந்த மாதிரி சத்தியமா இருக்காது, நான் இவ்வளவு சிரமத்துக்கு நடுவில் வேற ஒருத்தராக இருந்தா அந்த சிரமத்துல உயிர் பெயர்க்கணுமே, நான் இன்னும் உயிர் வாழ்ந்துட்டு இருக்கேனே. எத்தனாகமேகம் பரிபத்ஸ்யமானா ஜீவாமி கிஞ்சித் க்ஷணமப்ய புண்ணியா. ஹா ஹா ராம ஹா ஹா லக்ஷ்மண ஹா சுமித்ரே ஹா ராம மாத சகமே ஜனன்யா ஏஷா விபத்யாம் யஹமல்பபாக்யா மகார்ணவே நௌரிவ மூடமாதா. தன் பிரபு ராமன் நினைச்சாளாம், லக்ஷ்மண் நினைச்சாள், மாமியாரா இருக்கக்கூடிய கௌசல்யாதேவி நினைச்சாள், சுமித்ரே நினைச்சாள், தன் தாயாரா இருக்கக்கூடிய பூமாதேவி நினைச்சாளாம். இப்படி நான் ஒரு பெரிய ஒரு சமுத்திரத்துக்கு நிறுவல 4 பக்கத்திலிருந்தும் எதிரும் குதிருமா அந்த புயல் காற்று அடிக்கக்கூடிய சமயத்துல நடுவில் சின்னதாக ஒரு படகு மாட்டின்ட்டு எப்படி தவிக்குமோ அந்த மாதிரி தவிச்சுருக்கேனே, இது தெரியல உங்களுக்கு. அதனால்தான் நீங்கள் தெரிஞ்சால் ஒரு க்ஷணகாலம் நிம்மதியாக இருக்க முடியுமா? ஹராமே ஜனன்யா எத்ராகமேவம் இப்படி ஏஷா விபத்யாம் யனமல் பபாக்யா மகார்ணவே நௌரிவ மூடவாதா. ஹராம சத்யவிரத தீர்கபாஹோ ஹா பூர்ணச்சந்திர பிரதிமான பக்த்ரா ஹா ஜீவலோகஸ்ய ஹிதப்ரியஸ்ய வத்யாந்நமாம் வேத்ஸிகிராட்சசானாம். தன் பிரபு ராமன் நினைச்சாலாம், சத்யசந்தனாச்சாரியங்க உங்கள் விரதம்னு ஆரம்பிச்சேன்னா ஒரு நாளும் அந்த விரதத்திலேருந்து விழுவ மாட்டாளே, உங்களுடைய பராக்கிரமம் புஜ பராக்கிரமத்தை நினைச்சு உலகம் முழுக்க அப்படி பயப்படுமே. ஹராம சத்யவிரத தீர்கபாஹோ ஹா பூர்ணச்சந்திர பிரதிமான பக்த்ரா. ராமச்சந்திரன் பேருக்கு ஏற்ற பூர்ண சந்திரனை போல முகத்தோட பிரகாசிக்கக்கூடிய உங்களுடைய முகத்தை நான் மறுபடியும் பார்க்கறதுக்கு பாக்கியம் இல்லாதவளா போயிட்டேனே. நான் இப்படி ராட்சசாலுக்கு நடுவில் தவிக்கக்கூடிய தவிப்பு உங்களுக்கு தெரியாது, தெரிஞ்சா ஒரு க்ஷணகாலம் உங்களுக்கு பொறுக்குமா? உங்களுக்கு இப்படி ஒரு கஷ்டம் வருதுன்னு நினைச்சா உங்களால் பொறுக்க முடியுமா? வத்யாம் நமம்பே ஸ்ரீராட்சசானாம் நுனம் சகாரோ மிருகரூபதாரி மாம் அல்பபாக்யாம் நுபே ததானி எத்ராஹமே எத்ரா எத்ராவியபுத்திரம் விசசர்ஜம் உடா ராமானுஜம் லக்ஷ்மண பூர்வஜஞ்ச. அன்னைக்கு ஒரு மான் மாயா மிருகம் வந்ததே, அது வாஸ்தவத்தில் மான் இல்லை, காலம்
என்னை ஏமாற்றி உங்கள்கிட்டேருந்து வஞ்சனையினால பிரிக்கிறதுக்காக காலம் செஞ்ச ஒரு பெரிய வஞ்சனை எது? வஞ்சனைமானின் பின் என் மன்னை போக்கி மஞ்சனை வைத்து பின்வழி கொள்வாயவே நஞ்சனையா அகம்புகுந்த நங்கையா உஞ்சலும் இருத்தலும் உலகம் கொள்ளுமோகோகோ முனம் சகாலோ மிருகரூபதாரி மாம் அல்பபாக்யாம் குருபேததானி எத்ராகமேவ எத்ராக்ய புத்திரம் விசசர்ஜம் உடா ராமானுஜம் லக்ஷ்மண பூர்வஜஞ்ச ஆரியபுத்திரமா இருக்கக்கூடிய உங்களை சந்தேகப்பட்டேனே, உங்களுக்கு ஏதோ ஆபத்து வந்திருக்குமோ, உங்க பராக்கிரமத்துல போய் சந்தேகப்பட்டேன். ராமானுஜம் லக்ஷ்மண பூர்வஜஞ்ச மூணு பேரையும் சொல்லிருக்கார், ராமன் லக்ஷ்மணன் பரதன் மூணு பேரையும் பேரை சொல்லாம சொல்லிருக்கார். ராமானுஜம் லக்ஷ்மண பூர்வஜஞ்ச ராமனுக்கு தம்பியா இருக்கக்கூடிய லக்ஷ்மணனையும் லக்ஷ்மணனுக்கு மூத்தவனா இருக்கக்கூடிய பரதனையும் அப்படி போய் சந்தேகப்பட்டேனே. ஏன்னா லக்ஷ்மணனுடைய சாரித்திரத்துல சந்தேகப்பட்டேனே. ராமனுக்கு தம்பியா பிறந்தவருக்கு தப்பான எண்ணம் வர முடியுமா? நீ ராமன் இல்லையதான் என்ன அடையலாம்னு காத்துட்டு இருக்கியா லக்ஷ்மணான்னு நாட்டுல நரம்பில்லாம பேசிட்டேனே. இச்சசித்வம் வினஷ்யந்தம் ராமம் லக்ஷ்மணமக்ருதே. ராமனுக்கு தம்பியா பிறந்தவருக்கு தப்பான எண்ணம் சொப்னத்துல கூட வருமா? எம்பெருமான் பின்பிறந்தாலும் இழைப்பரோ பிழைப்புன்னு கம்பனுடைய வாக்கு அயோத்தியா காண்டத்துல பார்த்தோமே. ராமானுஜம் லக்ஷ்மண பூர்வஜஞ்சா கண்ணுக்கு நேர பிரத்யட்சத்துல இருந்தவன் லக்ஷ்மணன். கண்ணுக்கு தெரியாம எங்கேயோ தவம் பண்ணிண்டு பாதுகாராதனம் பண்ணிட்டு இருக்கக்கூடிய நந்தி கிராமத்துல இருக்கக்கூடிய பரதனையும் சேர்த்து இழுத்து பழித்து மமகேதோ பிரதிச்சன்னா பிரயுக்தோ பரதேனவா. நீயா வந்தியா இல்ல பரதம் தான் உன்னை ஏழு விட்டானா? இப்படி எல்லாம் பேசினேனே. அந்த பேச்சு காலம்தான் அப்படி பேசி உங்களை விட்டு பிரிக்கும்படியா செஞ்சு கொடுத்து. எத்தாரிய புத்திரம் விசசர்ஜமூட ராமானுஜம் லக்ஷ்மண பூர்வஜஞ்ச. நான் தெய்வத்தை தவிர எனக்கு பர்த்தாவை தவிர வேறு தெய்வம் கிடையாதுன்னு இருந்தேனே. இந்த பூமியே படுக்கையா கொண்டேனே. விரதங்கள் உபவாசங்கள் நியமங்கள்லாம் அனுஷ்டானம் பண்ணேனே. இத்தனை தர்மங்களும் அது செய்யினன்றி மறந்தவனுக்கு செஞ்ச உபகாரத்தை போல வீணா பெடுத்தே நிஷ்பிரயோஜனமா பெடுத்தே. அனன்ய தேவத்வமியம் க்ஷமாச்ச பூமௌச்ச செய்யா நியமஸ்ச தர்மே பதிவிரதாத்வம் விபலம் மமேதம் கிருதம் கிருதக்னேஷ்வி பமானுஷானாம் பிதுர்நிதேஷம் நியமேன கிருத்வா வருஷம் வனவாசத்தை பூர்த்தி பண்ணி பிதிர்வாக்கியத்தை பரிபாலனம் பண்ணிட்டு திரும்பி நீங்க அயோத்தியில போய் பரம சௌக்கியமா இருக்க போறேன். ஆனா உங்களோட சேர்ந்து பட்டாபிஷேகம் பண்ணிட்டு சிம்மாசனத்துல அங்க அயோத்தியில அமரக்கூடிய பாக்கியம் எனக்கு தான், பாக்கியினியா இருக்கக்கூடிய எனக்கு தான் இல்லாம பெடுத்து. அகம் துராமா தொகி ஜாதகமா சிரம் விநாசாய நிபத்த பாவா மோகம் சரித்வா தத்தபோ விரதஞ்ச தியக்ஷாமி திக் ஜீவிதம் அல்ப பாக்யா. ஒரு ரெண்டு ஸ்லோகம் முன்னாடி என்ன சொன்னா, நான் பண்ண விரதங்கள் அனுஷ்டானங்கள்லாம் பிரயோஜனம் இல்லாம பெடுத்தே, செயலன்றி மறந்தவருக்கு செஞ்ச உபகாரத்தை போல அப்படின்னா தர்மம் வீணா போயிடுது, என் தர்மம் என்னை காக்காம போயிடுதுன்னு சொன்னதே தப்பு. தர்மம் ஒரு நாளும் வீணா போகாது. நான் அந்த தர்மத்தை ஆத்மார்த்தமா உண்மையா அனுஷ்டானம் இல்லை. மோகம் சேரித்வா மோகம் தான் பொய்ன்னு அர்த்தம். அமோகமாருன்னா பொய்யா இல்லாம சத்தியமா க்ஷேமாருன்னு அர்த்தம். மோகம் சேரித்வா மோகம் சரித்வா ததபோ விரதஞ்ச தியக்ஷாமி திக் ஜீவிதம் அல்ப பாக்யா. நான் உண்மையா ஆத்மார்த்தமா அனுஷ்டிச்சிருக்க மாட்டேன், அதனால்தான் பலன் கொடுக்காம எடுத்து நான் பாக்யஹீனியா இருக்கேன். இந்த உயிரை நான் திருடமா நினைக்கிறேன், தியாகம் பண்ணிடுவேன். ஆனா அந்த உயிரை பறிக்கிறதுக்கு ஒரு கூர்மையான ஒரு கத்தியோ ஒரு கிண்ணத்துல விஷத்தையோ கொடுக்கறதுக்கு கூட ஆள் இல்லையே. இந்த விரோதியுடைய ராஜ்யத்துல சாஜீவிதம் ஒரே கஷணத்துல விட்டுடுவேன். சாஜீவிதம் க்ஷிப்ரமகம் தியஜேயம் விஷேண சஸ்திரேண சிதேன வாபி விஷஸ்ய தாதா
நகி மேஸ்தி கஷ்டிது சஸ்திரஸ்ய மாவேஷ்மணி ராட்சசஸ்ய இதீவ தேவி பகுதா விதத்ய. பலவாறு இப்படி புலம்பினாளாம். உயிரை தியாகம் பண்ணா ஆத்மகத்திக்கு பெரிய தோஷமா சொல்லிருக்காள் சாஸ்திரங்கள். ஏதோ ஒரு துக்கத்தை தாங்க முடியலங்கிறதுனாலதான் அந்த துக்கத்துக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணுங்கிறதுக்காக உயிரையும் விட்டுடலாம் நினைக்கிறா. ஆனா பிராரம்பத்தால வந்த துக்கத்தை அனுபவிக்காம தாண்டி போக முடியாது. அதனால இன்னொரு ஜென்மா அதுக்காக எடுத்து அந்த எந்த துக்கத்தை அவாய்ட் பண்ணணும்னு நினைச்சிருந்து ஆத்மஹத்தி பண்ணிக்கிறாளோ அந்த அவாய்டட் போர்ஷனை அனுபவிக்கிறதுக்காக மறுபடியும் ஒரு ஜென்மா. இப்ப ஆத்மஹத்தி பண்ணிட்டதுனால பேயாக பிசாசாக சத்கதி இல்லாமல் திண்டாடி நடுவில் ஜென்மா. இப்படி எல்லாம் சிரமங்கள்லாம் வரும்னு சாஸ்திரங்கள் சொல்றது. இருந்தாலும் இந்த ராவணன் தினம் பார்த்துண்டு அவன் முகத்துல முழிச்சுட்டு அவன் சொல்லக்கூடிய வார்த்தையை கேட்டுட்டு இருக்கக்கூடிய இந்த பெரிய ஒரு கொடுமையை பார்க்கிற பொழுது ஆத்மகத்தியால் வரக்கூடிய சிரமம் கூட தேவடையோன்னு அப்படி நினைக்கும்படியா தோணிப்படுத்து. இதீவதே வி பகுதா விதப்ப சர்வ சர்வாத்மனுஸ்மரந்தி பிரவேபமானா பரிசுஷ்க பக்திரா நகோத்தமம் புஷ்பிதமாசசாதாக. என்ன பண்றது எப்படி உயிரிழக்கிறதுன்னு யோஜனை பண்ணி உபஸ்திதா சா மிருது சர்வகாத்ரி சாகம் கிரகீத்வாத நகஸ்ய தஸ்ய தஸ்யாஸ்து ராமம் பிரவிசிந்தயந்த்யாஹ ராமானுஜம் ஸ்வஞ்ச குலம் சுபாங்கியாஹ சோகானிமித்தானி ததா பகூனி தைரியார்ஜிதானி பிரவராணி லோகே ராஹதுர்நிமித்தானி ததா பகூபுஹு புறாபி சித்தானி உபலக்ஷிதானி. ரொம்ப யோஜனை பண்ணாளாம். இப்படி யோஜனை பண்ணி கடைசியில வேற வழியே இல்லை, சரீரத்தை தியாகம் பண்ணும்னு முடிவு தந்துட்டா. ராமனையே மனசால வாக்கால சகல கரணங்களாலையும் சர்வாத்மனாராம மனுஸ்மரந்தி உற்பத்தியவேன்யுத்கிரதனேன சீக்கிரம் அகங்கமிஷ்யாமி யமஸ்ய மூலஹு. நீண்டு இருக்கக்கூடிய கருத்த கூந்தல் இருக்கு, இந்த கூந்தலால் தூக்கு போடுக்கலாம் தீர்மானம் பண்ணலாம். இதீவதே வி பகுதா விதப்ய சர்வாத்மனாராம மனுஸ்மரந்தி பிரவேபமானா. உடம்புதான் நெடுங்கிறதா, முகம் வாடி இருக்கு. பரிசுஷ்க பக்திரா இந்த சிம்சபா விரட்சத்தை நெருங்கினாலாம் திடீர்னு பூத்து குதுங்கித்தான் அந்த விரட்சமானது. நகோத்தமம் புஷ்பிதமா சசாதா, நிறைய புஷ்பங்கள் இருந்தா சௌபாகியத்துக்கு சௌமங்கலத்துக்குன்னா லட்சணம் அது. அந்த ஜடமான ஒரு மரம் கூட ஜெகன்மாதாவுக்கு இன்டெரக்டா ஒரு மெசேஜ் ஆஃப் ஹோப் கொடுக்குற மாதிரி இருந்ததுதான். அம்மா நீங்க உயிரிழக்கணும்னு நினைக்கிறேன், உங்களுக்கு பெரிய சௌபாகியம் காத்துருக்கு. ராமனுடைய பட்டாபிஷேக கெட்டத்தை சொல்லக்கூடிய ஸ்லோகமே தியான ஸ்லோகத்துல நாம் நித்தியம் அனுசந்தானம் பண்ணிருக்கோம். அதுல முதல்ல ராமன் பத்தி சொல்ல, வைதேகி சகிதம் சுரத்ருமதலே, சீதையோட சேர்ந்து இருக்கிற ராமன் தானே சொல்ற. அப்படி ஒரு பெரிய சௌபாகியம் உங்களுக்கு முதல் ஸ்தானம் கொடுத்து புண்ணியஸ்லோகாத வைதேகி புண்ணியஸ்லோகோ ஜனார்தனா. கார்த்தால எழுந்திருந்த உடனே நாலு பேர ஸ்மரிக்க சொல்லிருக்காள். புண்ணியஸ்லோகோ நடோராஜா, புண்ணியஸ்லோகோ யுதிஷ்டிரா, புண்ணியஸ்லோகாச வைதேகி, புண்ணியஸ்லோகோ ஜனார்தனா. நடனையும் தர்மபுத்திரையும் ஜெகன்மாதாவா இருக்கக்கூடிய சீதையும் ஜனார்தனாக இருக்கக்கூடிய பிரபு அவன் தானே ராமன அவதாரம் பண்ணா, இவாளெல்லாம் ஸ்மரணம் பண்ண சொல்லிருக்க. அப்படி முதல் ஸ்தானம் உங்களுக்கு கொடுத்துருக்காமா, அப்பேற்பட்ட ஒரு பெரிய சௌபாகியம் உங்களுக்கு காத்துன்னு இருக்குன்னு அறிகுறி கொடுக்கற மாதிரி நகோத்தமம் புஷ்பிதமா சசாதா, பூத்து குலுங்கக்கூடிய மரத்தை அணுகினாளாம். சோகாபிதப்தா பகுதாபி சிந்திய சீதாதவேண்யுத்கிரதனம் கிரகித்வா உத்பத்யவேண்யுத்கிரதனேன சீக்கிரம் அகங்கவிஷ்யாமி யமஸ்ய மூலம் தப்தா அபிதப்தா சோகாபிதப்தா. சோகத்தால் ரொம்ப பாதிக்கப்பட்டு இந்த முடிவுக்கு வந்திருக்க. இதீவதேவி பகுதாபி சிந்திய சீதாதவேண்யுத்கிரதனம் கிரகித்வா உத்பத்யவேண்யுத்கிரதனேன சீக்கிரம் அகங்க விஷ்யாமி யமஸ்ய மூலம் இதீவ தேவி பகுதா விசிந்திய சர்வாத்மனாராம மனுஸ்மரந்தி பிரவேபமான பரிசுஷ்க பக்திரா நகோத்தமம் புஷ்பிதமா சசாதா உபஸ்திதா சா மிருது சர்வகாத்ரி சாகாம் கிரகீத்வா அத நகஸ்ய தஸ்ய
தஸ்யாஸ்து ராமம் பிரவிசிந்தயந்த்யாஹ ராமானுஜம் ஸ்விஞ்ச குலம் சுபாங்க்யாஹ. ஒரு க்ஷணகாலம் தன் வாழ்க்கையில் நடந்த விஷயங்கள் எல்லாம் அப்படியே மனக்கண்ணுக்கு முன்னாடி ஒரு படமாட்டமா ஓடுறது. தஸ்யாஸ்து ராமம் ராமனையே திருப்பி திருப்பி நினைச்சாடாம். தஸ்யாஸ்து ராமம் பிரவிசிந்தயந்த்யாஹ ராமனுடைய தம்பியா இருக்கக்கூடிய லக்ஷ்மன் நினைச்சாலாம். ராமானுஜம் தான் பிறந்த குலத்தை நினைச்சாலாம். ஸ்வஞ்ச குலம் சுபாங்கியாக, சுபாங்கினா நல்ல சுபமான உடம்பு உடையவள் அர்த்தம். அங்கம்னா சரீரம் அர்த்தம். அங்கம்னா மடி, அங்கம்னா மூணாவது காசம்னா சரீரம் அர்த்தம். இங்க மூணாவது காசம் சுபாங்கியாக. தூக்கு போட்டு நீ சரீரத்தை ஒண்ணும் நினைக்கிற இவளை போய் சுபாங்கின்னு சொல்லலாமான்னு மகர்ஷி வால்மீகியுடைய வாக்குல வந்தா அதுக்கு ஏதோ ஒரு காரணம் இருக்கு. என்ன தீர்க்க திருஷ்டியோடு பேசியிருக்கார் ரிஷிகள், அடுத்த சர்க்கம் மட்டும் சுபநிமித்தத்துக்காக காத்திருக்க வேண்டாம். 28 கடைசியில உத்பந்தனம் விவசாரகான பேர் 28 சர்க்கத்துக்கு தூக்கு போட்டுக்கணும்னு நினைச்சாருன்னு அர்த்தம். ஆனா அங்கேயே கடைசியில சுபநிமித்தம் வந்து தான் முடிக்க போற 20 ஸ்லோகம். இது 19 ஸ்லோகம் ஞாபகம். அந்த 20 ஸ்லோகத்துல சுபநிமித்தங்கள் வருதுன்னு சொல்றதுக்கு முன்னாடி தூக்கு போட்டுக்கணும் நினைக்கிறாள்னு சொல்ற பொழுதே இவளுக்கு சுபம் வருதுன்னு காட்டுறதுக்காக சுபாங்கியாக உபஸ்திதா மிருது சர்வகாத்ரி சாகம் கிரகித்வா தனகஸ்ய தஸ்ய. அந்த மரத்துடைய அந்த கடையை போய் பிடிச்சிருந்தாருன்னு. தஸ்ய அந்த மரத்துடைய அப்படின்னா எந்த மரத்துல ஆஞ்சநேயர் உட்கார்ந்து இருக்காரோ அந்த மரத்துடைய கடையை போய் பிடிச்சிருக்காளாம். அதான் திஸ் இஸ் தி சில்வர் லைனிங் அமிட்ஸ் தி டார்க் கிளவுட் ஆஃப் டிஸ்பேர். இப்படி ஒரு பெரிய சுபம் வரப்போகுதுங்கிறதுக்கு அறிகுறி இதுவே ஒரு அறிகுறியா இருக்கு. பிராதுர்நிமித்தானி ததா பபூபுகு புராபி சித்தான்யு பலக்ஷிதானிகி சோகாநிமித்தானி ததா பபூரி. சோகத்தை போக்கி வைக்கக்கூடிய நிமித்தங்களாக சோக அனிமித்தானி சோகாநிமித்தானி ததா பபூரி. இந்த நிமித்தங்கள்னா யாருக்கு சித்திக்கும்னா தைரியார்ஜிதானி பிரவராணி லோகே. மனசுல தைரியம் இல்லாமல் ஒரேடியா கோழையா இருக்கக்கூடியவனுக்கு நிமித்தம் வந்தா கூட எதிர்த்தாமல் வந்து நான் உனக்கு மங்களத்தை கொடுக்க போறேன்னு சொன்னா கூட இவனுக்கு புரியாது. அதனால அதுக்கு ஒரு தைரியம் வரும். லைஃப்ல கஷ்டம் வரதான் வரும். கஷ்டத்தை பார்க்காத மனுஷனே உலகத்துல கிடையாது. கஷ்டம் வரும்பொழுது நீ அழுதுண்டே பயந்துண்டு ஜீவிக்கலாம், சிரிச்சுண்டு அதுக்காச்சும் நமக்காச்சும் பார்த்துடலாம் அப்படின்னு தைரியமா சமாளிக்கலாம். எப்படி பண்ணாலும் கடைசியில அந்த கஷ்டம் எப்படி இருக்கும் அப்படிதான் இருக்க பொழுது நீ என்ன அனுபவிக்கணுமோ அனுபவிச்சுதான் தீரப்போற. நீ அழுதுண்டே சமாளிப்பானே, சிரிச்சுட்டே சமாளிக்கலாமே. தைரியத்தோடு இருந்தாக்க மனசுக்கு சாந்தி, பிபி ஏறாமல் இருக்கும். ஃபர்தரா அந்த கஷ்டமானது உடம்புல ஏதோ வியாதியில கொண்டு விடாமல் இருக்கும், பாதிப்புல கொண்டு போய் விடாமல் இருக்கும். அதனால தைரியத்தோடு இருக்கக்கூடியவனுக்கு தான் இந்த நிமித்தங்களுடைய தாத்பரியம் புரியுமா. தைரியார்ஜிதானி பிரவராணி லோகே. எதையுமே ரெண்டு விதமா பார்க்கலாம். ரொம்ப கிளாசிக்கா சொல்லுவா, யூ கேன் வியூ ஏ கிளாஸ் ஆஃப் வாட்டர் ஆஸ் பீங் ஆஃப் ஃபுல் ஆர் ஆஃப் எம்டி, அண்ட் தட் இஸ் தி டிஃபரன்ஸ் பிட்வீன் அன் ஆப்டிமிஸ்ட் அண்ட் பெசிமிஸ்ட். புது பெரியவா எப்பவும் புது பெரியவா. அவ சித்தி அடைஞ்சு 2 ஆயிடுது அப்படிதான் வாக்குல வருது. அவ ஒரு நாளைக்கு பேசியிருக்கோம். இந்த விவேக சுவாமி கிளாஸ் நடத்தினான் 1982 6 சென்னையில் இருந்தா எங்கெங்க கேம்போ சந்திரமுனீஸ்வர பூஜையோட அங்கே காத்தாலும் 7-8 விவேக சுவாமி கிளாஸ் கிட்டத்தட்ட எல்லா நாளும் அட்டன் பண்ணக்கூடிய பாக்கியம் அடி எனக்கு இருந்தது. 7 கதவை சாத்துடுவா. 8:00 அப்போ உத்தியோகம் பார்த்து இந்த காலம் அவள் கிளாஸ் முடிஞ்சப்புறம் அதுக்கு வந்து அது மட்டும் காட்டில் சீக்கிரமாக இருந்து ஸ்நானம் பூஜையெல்லாம் முடிச்சுட்டு போகிறது. 8 மேலே திரும்பி வந்து மத்தியானம் மணி அப்புறம் ஆஃபீஸ் போனோம். வயசு இந்த சரீரத்துக்கு வயசும் குறைச்சலாக இருந்ததுனால அப்படி சமாளிக்க முடிஞ்சது பெரியவாளுடைய அனுகிரகத்தில். அது ஒரு நாளைக்கு ஒரு விஷயம் சொன்னான். பெரியவாழ்கிட்ட வந்து ஒரு ஜெகத்குரு இடத்துல என்னதான் கேட்கறதுன்னு ஒன்று வியவஸ்தை இல்லை உலகத்தில். எங்கள் காட்டில் குருவாயூர்ப்பன் படம் கீழே விழுந்துட்டு நான் என்ன பண்ணணும்னு கேட்டாராம் ஒருத்தன். அப்போ குருவாயூர்ப்பன் கீழே இறங்கி வந்து உங்களுக்கு அனுகிரகம் இருக்காருன்னு எடுத்துருவோம் பெரியவா. அப்புறம் கிளாஸ்ல எங்களுக்கெல்லாம் சொன்னா வேடிக்கையாது. என்னைக்கோ நடந்த ஒரு சம்பவம், இவ்வாறு ஆணி சரியா அடிக்கலைன்னா நான் என்ன பண்ண முடியும்னு கேட்டா பெரியவா. ஆணி சரியா அடிக்கலைன்னா படம் கீழே விழுது. அதை கீழே விழுந்துட்டேன் வருத்தப்படலாம். குருவாயூர்ப்பன் இறங்கி வந்து அனுகிரகம் பண்ணாருன்னு நினைச்சுக்கலாம். தைரியத்தோடு இருக்கக்கூடியவனுக்கு சுப நிமித்தமானது சூச்சகமா அமையும். அதனால வால்மீகி மக்கள் சொல்றேன், தைரியார்ஜிதானி பிரவராணி லோகே பிராதுர்நிமித்தானி ததா பபூவுஹு புராபி சித்தானி உபலக்ஷிதானி.
ஏற்கனவே இதுக்கு முன்னாடியும் பல வெளிவாடுக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய நிமித்தங்கள் தான், அது மட்டும் வரலையா. இப்பதான் காத்துன்னு இருக்கிற மாதிரி இருக்கான், ஏற்கனவே சுபஸ்வரூபினியா இருக்காள். ஏன்னா அம்பாளுக்கு சர்வமங்களான்னு ஒரு பேர், எப்போதுமே மங்களஸ்வரூபினியா இருக்காள். கும்போணத்துல போய் பார்த்தேன்னா மங்களாம்பிகான்னு பேரு அம்பாளுக்கு. இந்த நிமித்தம் வந்ததுனால அவளுக்கு மங்களம் இல்லை, மங்களஸ்வரூபினியா இருக்கக்கூடிய அம்பாள்கிட்ட போய் சேர்ந்ததுனால இந்த நிமித்தங்கள்லாம் மங்களத்தை குறிக்கக்கூடிய சுப நிமித்தம்னு பேர் வந்துட்டு. ததாகதம் தாம் வியதிதாம் அநிந்திதாம் வெபேதகல்ஷாம் பரிதீனமானசாம் சுபாம் நிமித்தானி சுபானி பேஜிரே நரம் ஸ்ரீயாதுஷ்டமிவோபஜீவினஹா ததாகதாம் தாம் வியதிதாம். 29வது ஸ்லோகம் சுப நிமித்தானி ஆரம்பம் முதல் ஸ்லோகம். ததாகதாம் தாம் வியதிதாம் அநிந்திதாம், ரொம்ப வெதையோட துக்கத்தோடு இருக்காள். ஆனா துக்கத்தை அனுபவிக்கிறாள்னா பெரிய பாபத்தை பண்ணிருக்காள்னு நினைக்காத, அவள்கிட்ட குறையே கிடையாது. அனிந்திதாம், அனிந்திதாங்கிற வார்த்தை நிறைய சுந்தரகாண்டத்தில் சீதையை பத்தி சொல்ற போது நிறைய யூஸ் பண்றாரு வால்மீகி. அனிந்திதானாக்க ஒன் ஹூ இஸ் பியாண்ட் சென்ஷுவர், அவள்கிட்ட குறையே சொல்ல முடியாது. ததாகதம் தாம் வியதிதாம் அனிந்திதாம் வெபேதகர்ஷாம் பரிதீனமானசாம், மனசுலேருந்து சந்தோஷம் எல்லாம் விலகி போயிடுத்து, மனசு ரொம்ப தீனமா இருக்கு, அப்படி இருந்தாலும் கூட மங்களஸ்வரூபியா இருக்க. சுபாம் நிமித்தானி சுபானி பேஜிரே, அந்த சீக்வன்ஸ் ரொம்ப நல்லா கவனிக்கணும். இவ மங்களஸ்வரூபியா இருக்க, இவள்கிட்ட போய் சேர்ந்த ஆஞ்சநேயர் மேல உட்கார்ந்து இருக்க, எந்த விதமான அமங்களும் நடக்கிறதுக்கு விடமாட்டார். இதுதான் தருணம், இப்ப போய் நாம் சீதை இடத்துல சேர்ந்து விட்டா நமக்கும் சுப நிமித்தம்னு பெயர் கிடைக்கும்னு சுப நிமித்தங்கள் நாம் காத்திருந்து சீதையிடம் வந்து சேர்ந்து விட்டாம். சுபாம் நிமித்தானி சுபானி பேஜிரே நரம் ஸ்ரீயாதுஷ்டமிவோ பஜீவினஹா, எது போலனால் திடீர்னு ஒருத்தனுக்கு நிறைய பணம் வந்துடுச்சுனாக்க அது மட்டும் திரும்பி பார்க்காதவன் தான் இல்லாத உறவெல்லாம் சொல்லிட்டு வருவாளே. அவன் திடீர்னு ஒரு 10 கோடி ரூபாய் ஒருத்தன் வந்துடுச்சுனாக்க, நேத்தி மட்டும் சாதாரணமாக இருந்தான், யாராவது வேலைக்கு கூப்பிட்டா எனக்கு முடியல சார் டைம் இல்லை வேலை இல்லை ஏதோ சொல்லிட்டு இருப்போம், 10 கோடி ரூபாய் இவட்ட வந்துடுச்சுன்னா உங்களுக்கு ஏதோ சமையல் காரணம் வேணும்னு கேள்விப்பட்டேனே, நான் வேணா நம்மா சமைப்பேன், நீங்க என்ன சொன்னாலும் செய்யறீங்கன்னா, வேற ஒருத்தன் வந்து நான் தோட்டத்தை பாத்துக்கிறேங்கிறான், உங்க காருக்கு டிரைவர் ஒண்ணுன்னு நான் பண்றேங்கிறான் வேற ஒருத்தன். நரம் ஸ்ரீயாதுஷ்டம் இவ உபஜீவினா, பணக்காரன் பின்னாடி 10 பேர் பைத்தியக்காரன் பின்னாடி 10 பேர்னு ஒரு பழமொழியே ஒண்ணு உண்டு. ரொம்ப நாள் முன்னாடி நடந்ததா ஒரு சம்பவம் எங்க பெரியவாள்லாம் சொல்லுவா. அதாவது ஒரு யாசக பிராமணன், ரொம்ப ஏழை, ஆனா புத்தி மாத்திரம் ரொம்ப கூர்மையா இருந்தது. அந்த ஊர்ல ஒரு பெரிய வக்கீல், வக்கீல்னா ரொம்ப பிஸி, எப்ப பார்த்தாலும் ஒரு 6 மாசம் முன்னாடி அப்பாயின்மெண்ட் வாங்கினா கட்சிக்காரனே பார்க்க முடியறது. ஆனா நல்ல பிரபு, அன்னக்கூடி பறக்கிறது, யாரு வேணா சாப்பிட்டு போனா அவரை பார்க்க முடியாது, தர்மம் நடந்துட்டே இருக்கு. இந்த யாச்சக பிராமணன் இந்த கூட இருக்கக்கூடிய ஆட்கள்கிட்ட போய் நான் வக்கீல் சாரை பார்க்கணுமே, நன்னா இருக்கு, கட்சிக்காரன் பார்க்கறதே கஷ்டமா இருக்கு, அவாத்து மாமியே அவர்கிட்ட பேசுறதுக்கு டைம் கிடைக்குமான்னு தெரிஞ்சு இருக்கா, ஞாயிற்றுக்கிழமை டைம் கிடைக்குமான்னு நீங்க போய் பார்க்க முடியாது, சாப்பிடணும்னா சாப்பிட்டு போவோம், அதை பத்தி ஒன்றும் குறைய கிடையாது, எத்தனை நாள் வேணா சாப்பிடுவோம், இல்ல ஞாயிற்றுக்கிழமை ஒரு நாள் ஆற்றுல சாப்பிட்டு வருவோம், சாப்பிடுற போது நீங்க ஒன்றும் பண்ண வேண்டாம், அவர் பக்கத்தை எனக்கு எதைய போடுங்கோ நான் பாத்துக்கிறேன்னு. ஏதோ சாது பிராமணனா இருக்கானே பொழுதுன்னு சொல்றானேன்னு சொல்லிட்டு அவளும் எனக்கு எதையை இறைய போட்டுவிட்டான். இவர் வந்து சாப்பிட உட்காந்தார், ஞாயிற்றுக்கிழமை பக்கத்து எதையில உட்காந்துருக்கான் அந்த யாச்சக பிராமணன், சடகர்வாழ் சௌக்கியமானு கேட்டார். இவருக்கு ஒன்றும் புரியல, கல்யாணமாயி 30 வருஷம் ஆச்சு, இது மட்டும் பத்னிக்கு கூட பிறந்த அக்கா தங்க யாரும் இருக்கிறதா தெரியல, நாம தான் இந்த கோர்ட்டு வக்கீல் இந்த விஷயத்திலேயே மும்மரமா இருந்து உறவையே மறந்துட்டோமோ கவலை வந்துட்டு, ஒன்று விட்டு அக்கா தங்க கூட இருக்கிறதா தெரியல. இத்தனை வருஷத்துல பேச்சுவார்த்தைகள் கூட பெரியப்பா பொண்ணு பெரியம்மா பொண்ணு அப்படி கூட யாருமே இருக்கிறதா தெரியல. ஏன்னா சண்டகர்னு கூப்பிடுறாளே, திரும்பி பார்த்தா அவனும் ஒண்ணும் இல்லை, நீங்க தங்கை விவாகம் பண்ணிருக்கேள், அக்கா எங்கிட்ட வந்திருக்கா அப்படின்னா. பெரிய வக்கீல் ரொம்ப புத்திசாலின்னு பேர், 10 நிமிஷம் ஆச்சு அவருக்கு புரியறதுக்கு, தங்கை யாரு மகாலட்சுமி, அவர் கோடீஸ்வரரா இருக்கா, மகாலட்சுமி உங்ககிட்ட இருக்கா, மகாலட்சுமியோட அக்கா யாரு, இந்த நல்ல நாளில் என் வாக்கால வியாசப்பீடத்துலேயே நான் சொல்ல வேண்டாம், அந்த அக்கா காரி வந்திருக்கா, அதனால தரிசனப்படாமல் யாசகம் பண்ணிட்டு இருக்கான், இது இல்லாத உறவன் தான் கல்பனை படிப்பா, ஒரு பணக்காரன்ட்டு போய் பழகணும்னு நினைச்சா நரம் ஸ்ரீயாதுஷ்டமிவோபஜீவினஹா, அப்படி திடீர்னு இல்லாத உறவை கல்பனை பண்ணிட்டு ஒரு பணக்காரனை அண்டக்கூடிய
உபஜீவிகள், உபஜீவிகள் தான் அவனை நம்பி வாழக்கூடியவர்கள். அந்த மாதிரி இந்த சுப நிமித்தங்கள் எல்லாம் சீதீர்த்த போய் சேர்ந்துதான் ததாகதாம் தாம் வெதிதாம நிந்திதாம் வெபேதகர்ஷாம் பரிதீனமானசாம் சுபாம் நிமித்தா நிசுபா நிவேஜிரே நரம் ஸ்ரீயாதுஷ்டமிவோபஜீவினஹா. என்னென்ன நிமித்தங்கள் எப்படி ஏற்படுதுன்னு மேல சொல்ற. இந்த சுப நிமித்தம் வந்துட்டுன்னு சொல்லி இன்னைக்கு மங்களகரமா பூர்த்தி பண்ணிப்போம். என்ன சுப நிமித்தங்கிறது நாளைக்கு மேல சொல்லி, நாளைக்கு ஆஞ்சநேய சுவாமி ராமச்சரித்திரத்தை கானம் பண்ண போற அங்குலிய பிரதானம் பரியந்தம் நாளைக்கு சொல்லணும்னு இருக்கு. வழக்கம் போல 6:30 பக்தர்கள் எல்லாம் சிரவணம் பண்ணி சீதாராமனுடைய பரம கிருபைக்கு பாத்திரமாகணும். நாளைக்கு சஷ்டி விரதமா இருக்கு, சுக்ல சஷ்டி. அது ரொம்ப சுவாரஸ்யம். ஏன்னா சஷ்டி அன்னைக்குதான் சுவாமி அயோத்திக்கு திரும்பி வந்தார். பஞ்சமி அன்னைக்கு பரத்வாஜ ஆசிரமத்துல போனார்னு இருக்கு. ஒரு நாள் தங்கி விட்டு நாளைக்கு நீ போகலாம், நந்தி கிராமத்துக்கு போகலாம்னு விட்டார் பரத்வாஜர். அதனால மறுநாள் சஷ்டியா தான் இருந்திருக்கணும். இந்த சஷ்டி இல்லை, அது வந்து சைத்திர மாசத்துடைய சஷ்டி. அதெல்லாம் தீர்மானமா தெரியுது ராமாயணத்துல. இருந்தாலும் ஒரு சுக்ல சஷ்டி, நாளைக்கு ராமர் திரும்பி வர மாதிரி இந்த அங்குலி பிரதானங்கிறது பரம மங்களகரமான ஒரு கட்டமானது நமக்கு அமையிறது ஒரு பெரிய பாக்கியம். அது எல்லாரும் சிரவணம் பண்ணி பரமக்ஷேம தடையிறது. வழக்கம் போல ஒரு நிமிஷம் மங்கள ஸ்லோகம், ஒரு நிமிஷம் பகவன் நாம் கீர்த்தனம், அப்புறமா பூர்த்தி. ஜய ஜய ஹே மகிஷாசுர மர்த்தினி ரம்ய கபர்தினி ஷஹீன சுதே குந்தசும பிருந்த சம மந்தஹசித ஹஸ்யம் நந்தகுல நந்த பரதுந்தல நக்கந்தம் பூதனி ஜகீதவதூதலுரிதம் தம் வாதபுரநாதமிமம் ஆதனு ஹிருதப்ஜகே கல்யாணரூபாய கலௌ ஜனானாம் கல்யாணதாத்ரே கருணாசுதாப்தே கம்வாதி திவ்யாயுத சத்கராய வாதாலயாதீஷ நமோ நமஸ்தே நாராயண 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 மங்களம் கோசலேந்திராய மதுனீய குணாத்மனே சக்கரவர்த்தி தனுஜாய சார்வபௌமாய மங்களம் மங்களம் மஸ்கரீந்திராய மதுனீய குணாத்மனே அனந்தராமயதகே ஸ்ரவணானந்ததாயினே சுகசாஸ்திரஸ்வரூபாய பாராய பராகச ராமச்சந்திராஸ்ரயாக்கியாய சம்யமீந்திராய மங்களம் காஞ்சனாத்ரி நிபாங்காய வாஞ்சிதார்த்த பிரதாயினே அஞ்சனா பாக்ய ரூபாய ஆஞ்சநேயாய மங்களம் ஜானகீகாந்த ஸ்மரணம் ஜெய ஜெய ராம ராம ஸ்ரீ சத்குரு ஸ்வாமினஹ ஜெய ஆஞ்சநேய ஸ்வாமினஹ ஜெய. ஸ்வஸ்தி ப்ரஜாப்ய பரிபாலயந்தாம் ந்யாயேன மார்கேன மஹீம் மஹீஷாஹ கோப்ராஹ்மணேப்ய சுபமஸ்து நித்யம் லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. காயேன வாசா மனசா இந்திரியேர்வா புத்யா ஆத்மனா வா ப்ரகிருதே ஸ்வபாவாத் கரோமி யத்யத் சகலம் பரஸ்மை நாராயணாய ஏதி சமர்ப்பயாமி துதீயம் வஸ்து ராஜேந்திரா துப்யமேவ சமர்ப்பயே தேன த்வதங்கிரிகமதே ரதிம் மே யச்ச சாஸ்வதீம் யதக்ஷர பதப்ரஷ்டம் மாத்ரா ஹீனம் து யத் பவேத் தத் சர்வம் க்ஷம்யதாம் தேவ நாராயண நமோஸ்துதே. விசர்கபிந்து மாத்ராஶ்ச பதபாதாட்சராணி ச நியூனானி சாதிரிக்தானி க்ஷமஸ்வ புருஷோத்தம க்ஷமஸ்வ ரகுநந்தனா யக்ஞேஷாட்சுத கோவிந்த மாதவானந்த கேசவ கிருஷ்ண விஷ்ணு ரிஷிகேஷ வாசுதேவ நமோஸ்துதே ஸ்ரீஹரயே நம. குருவாயூரப்பா சரணம் நாராயண அகில குரோ பகவன் நமஸ்தே. வாசுதேவா காமாட்சி குருமூர்த்தே துவாம் நமாமி காமாட்சி குருவரிய பாதுகே சரணம்.